Krishna Hare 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 Rama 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 Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare Srila Prabhupada ki jai Mahamantra ki Hare Krishna Mataji Hare Krishna. மாதாஜி அவளுக்கு ஜபம் பண்ண தெரியல சொன்னா அதனாலதான் நான் பண்ணினேன் அவளுக்கு சொல்லி ஓகே ஓகே சீக்கிரம் வந்தாள். அதுக்கு யாராவது ஒருத்தர் முன்னாடி வளம் வந்துட்டு இருந்தா. இப்ப அந்த டைம் சேஞ்ச் பண்ணது அவளுக்கும் கஷ்டமா இருக்காது. தேர் யூஸ் டு 8:30. நம்ம 7 ஆனா எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் பண்ணிருக்கேன். பட் தென் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு அவளுக்கு. 8:30 வந்து இப்ப 7 ஆனது அவளுக்கு கஷ்டமா இருக்கு. இப்போ எல்லாரோட நீட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நமக்கும் இல்லையா. எல்லாருக்கும் சௌரியமா இருக்கணுமே சொல்லிட்டு நம்ம பார்க்கறோம். பட் டிஃபிகல்ட். எனிவே ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து கிளாஸ்க்கு போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. நன்னாச்சு இப்ப நீங்க பண்ணினது. ஏன்னா இன்ஜினியர் வந்திருக்கான். இத்தனை நேரம் இங்க உட்காந்துருந்தான். அவனோட வேலையை முடியல. பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஸ்லோவா போறது சொன்னேன் இல்லையா. இன்னைக்கு முகூர்த்தம் இன்னைக்குதான் வந்திருக்கான். லேட்டா வந்தேன். விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். எஸ் அதனால லெவல் 1 ஃபர்ஸ்ட் ஜபம் சொல்லி கொடுத்தோம். இப்ப சொல்லலே அதான் ப்ராப்ளம். ஓகே இப்போ ஒரு மாதிரி தெரிஞ்சு கொடுத்தா எல்லாருக்கும் ஜபம்னா ஒண்ணும் இல்ல. பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு ஜபம் பண்ணோம். பஞ்சதத்துவ மந்திரம் எப்படி தெரியும்னாக்கா நான் அந்த பிரணத்தை உங்களுக்கு குரூப்ல போட்டிருக்கேன். அதை எழுதி எடுத்துங்கோ இல்ல ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சேவ் பண்ணி வச்சுங்கோ, பிரிண்ட் எடுத்து வச்சுங்கோ. ஸோ யூ வில் நோ. அதுல இருக்கு லாஸ்ட்ல பஞ்சதத்துவ மந்திரம் அண்ட் ஹரே கிருஷ்ணா மந்திரம். மாதாஜி டெமோ காட்டிருங்க அவளுக்கு. மாலையில எப்படி பண்ணணும்னு காட்டிருங்க. அவளுக்கு அதுதான் தெரியல. வரதே மாலையில சொல்லி கொடுக்க குழந்தைகள் கூட நான் லெவல் 1 சொல்லிதானே கொடுக்குறேன். ஐ டோன்ட் நோ அடல்ட்ஸ்ல என்ன ஆகுதுன்னு எனக்கு புரியல. எவ்ரி டைம் வரும்போது அப்படிதான். நோ பிரணதி அவளுக்கும் 18 டேஸ்ல சொல்லி தரது இல்ல மாதாஜி. நான் பாத்திருக்கேன். எல்லா 18 டேஸ் அட்டெண்ட் பண்றா. அவ வந்து சொல்லி தரல. என்னோட டிஃபரெண்ட் மாத்திருக்கேன். நான் பகவத்கீதாவனா செகண்டரியா வச்சுப்பேன். ஃபர்ஸ்ட் ஜபம் மங்களாரத்தி எல்லாம் பாருங்க, ஜபம் பண்ணுங்க. அதுதான் நான் வந்து பிரணதி இதெல்லாம் தான் சொல்லுவேன். எனவே ஹரே கிருஷ்ணா. ஓகே மாலை வணக்கம். எல்லாரையும் வந்து லெவல் 2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இது என்னது பக்தி சாஸ்திரோடு முன்னாடிதான். பக்தி சாஸ்திரி இஸ் லைக் கிராஜுவேஷன். நேற்றுக்கே சொன்ன மாதிரி இது ப்ரீ பக்தி சாஸ்திரியோட லெவல் 2 வகுப்பு. நம்ம போன 18 டேஸ் இது படிச்சது என்னது லெவல் 1. இப்ப நம்ம வந்து லெவல் 2க்கு வந்திருக்கோம். அதே தான் சப்ஜெக்ட் இஸ் சேம். லெவல் 1 நம்ம பகவத்கீதா தான் படிச்சோம். இப்போ பகவத்கீதா தான். ஆனா இன் டீடைலா ஆல் த 700 ஸ்லோகாஸ் நம்ம படிக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம எங்கேருந்து படிக்கிறோம்? இஸ்கான் மங்களூர்ல இருந்து படிக்கிறோம். நோ ஃபீஸ், நத்திங். நம்ம மாத்திரம் படிச்சா போறாது. நம்ம வீட்லயும் எல்லாருக்கும் நம்ம சொல்லலாம். இல்ல அவங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் வேணும், ஓகே 2-3 வாட்டி சொல்லி பார்க்கலாம். நெய்பர்ஸ் சொல்லலாம், ரிலேட்டிவ்ஸ் சொல்லலாம். நம்ம சொல்லலை அதனால அவங்க படிக்கல அந்த பேரு நமக்கு வந்து ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்ண வேண்டாம். அதனால சொல்றது சொல்லிடலாம். இப்ப ஜூலை மாசமும் இருக்கு, அடுத்த பேட்ச் வரப்போறது, ஜாயின் பண்றீங்களான்னு ஒரு வாட்டி கேட்கலாம், 2 வாட்டி கேட்கலாம், 3-4 வாட்டியும் கேட்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் ரிலேஷன்ஷிப் வித் தட் பர்சன். ஃப்ரீயா பேசலாம் அப்படின்னா கேட்டு பார்க்கலாம். அவ தப்பா நினைக்கலை தான். இல்ல கேட்டாலே தப்பா நினைக்கிறாங்க, நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட் வருது அதனாலதான் நம்ம ஃபோர்ஸ் பண்றோம். அந்த மாதிரி எண்ணம் வந்துன்னா வேண்டாம் விட்டுடலாம். நமக்கு யாருக்குமே பெனிஃபிட் கிடையாது. இஸ்கான் மங்களூருக்கே பெனிஃபிட் கிடையாது. நம்ம படிச்சது நமக்கு தான். பட் தேர் ஆஸ்கிங் அஸ் டு ஸ்பெண்ட் சம் டைம் ஆன் திஸ். ஆன்மீகத்துல கொஞ்சம் இருந்தாதான் இதுல இருந்து விட்டு போக முடியும். அதனால ஓகே இப்ப நம்ம வந்து இதெல்லாம் அங்க வந்து கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வர்ச்சுவலி வி ஹவ் கம் டு தட் கோயில். ஸ்ரீ ராதா கோவிந்த கோயில். நன்னா அவரை வந்து வணங்கி என்ன வேண்டிக்கலாம்னாக்கா இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. எப்போ எனக்கு வந்து உங்களுடைய பகவத்கீதாவா இருக்கட்டும், பாகவதம், இதுக்கப்புறம் உங்களுக்கு பாகவதம் வரும். பக்தி சாஸ்திரம் முடிஞ்சுடுச்சுன்னா பாகவதம் ஸ்லோகாஸ் தான் படிப்பீங்க. ஆனா நல்ல பாதை, இது நல்ல பாதை. அண்ட் யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் ஒன்லி வென் யூ இன்டு இட். அல்லாட்டா அதோட டேஸ்ட் புரியாது. அதனால இது நாள் போக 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 இதோட ஒரு டேஸ்ட் புரிஞ்சு then you will not feel like leaving it. அப்படி இப்ப நான் வந்து ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் 3 வாட்டி சொல்றேன். நீங்க வந்து மியூட்ல சொல்லிட்டு இருங்க. ஹரே கிருஷ்ணா.
Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. உங்களுக்கு மாலை வச்சு எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜஸ்ட் நினைவுபடுத்துங்க. இன்னைக்கு கிளாஸ் முடியிற டைம்ல ஐ வில் டீச் யூ. ஒன்றும் இல்லை, ஈஸியா தான் இருக்கும். இருந்தாலும் என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். என்னோட இது சரியா இருக்கா? இன்னும் சம் வீடியோ சரியா இருக்கா மாதாஜி? சரியா இருக்கு மாதாஜி, சரியா இருக்கு. இன்னைக்கு என் கண்ணாடியில தான் மறைச்சிருக்கேன், என்ன தெரியல. ஓகே, எஸ். இப்ப யாருக்கெல்லாம் பிரணதி தெரியும்? பிரணத்தினா என்னது? எகெயின் பிரணாமம், பிரணதி அப்படின்னா என்னது? நமஸ்காரம். இப்ப யாருக்கெல்லாம் நமஸ்காரம் பண்றோம்? ஃபர்ஸ்ட் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, பகவானுக்கு தான் நமஸ்காரம். அதுக்கப்புறம் குருவுல இருந்து ஆரம்பிக்கிறோம். அஜ்ஞான திமிராந்தசி, அஜ்ஞானம் உள்ள அந்த இது ஞானமே இல்லாம இருக்கும், அது வந்து அஜ்ஞானத்துல இருக்கும். நம்ம அது ஞானத்தை கொடுக்கிறார் யாரு? குரு. நம்ம குருனா எனி டாம் டிக் அண்ட் ஹெரியில பிரபுபாத் அவர் தான் கொடுக்குறாரு. ஏன்னா அவரோட மூலமா தான் நம்ம எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். சோ அவருக்கு ஒரு வணக்கத்தை, அவருன்னு இல்லை, யாரெல்லாம் நம்ம இதுல குருவா இருக்காளோ, ஆன்மீகத்தை சொல்லித்தராங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுக்கு வந்து குரவே நமக, குருவே சொல்லக்கூடாது, குரவே நமக. ஏன்னா நிறைய ப்ளூரல், நிறைய பேர் குரு நமக்கு லைஃப்ல நிறைய பேர் தெரியும் தெரியாம நிறைய பேர் நமக்கு வந்து வாழ்க்கையில எப்படி நடந்துக்கணும் ஆன்மீகத்துல எஸ்பெஷலி, அதெல்லாம் வந்து நம்ம எல்லாருக்குமே சித்த நமஸ்காரம். அப்புறம் என்ன? சைத்தன்ய மகாபிரபுக்கு ஒரு நமஸ்காரம். அப்புறம் இது என்னது? குருன் வைஷ்ணவான்ச ரூபம் சாகரஜாத்தம் ராதாகிருஷ்ணர், அவருடைய தான், அவருக்கும் வந்து நமஸ்காரம். அப்புறம் கிருஷ்ணருக்கு, அப்புறம் வந்து ராதாராணிக்கு, அப்புறம் வாஞ்சா கல்பத்ருபேஷர், இது வைஷ்ணவா. எல்லா பக்தர்கள் யாரெல்லாம் இஸ்கான்ல வந்து ஜாயின் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு நமஸ்காரம். வாஞ்சா கல்பத்ருபேஷர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிளாஸ் முடியும் போது உங்களுக்கு எல்லாம் வந்து அதை சொல்லுவா. எல்லா கிளாஸும் நீங்க பார்க்கலாம், கடைசியில இதுதான் சொல்லுவா. என்ன பந்தம் வைஷ்ணவாளுக்கு எல்லாருக்குமே ஒரு நமஸ்காரம். அப்புறம் நமோ பிரம்மண்ய தேவாய, இது வந்து இது மகாபிரபுக்கு தான், நம்ம சைத்தன்ய மகாபிரபுக்கு தான். அப்புறம் நமோ மகாவதான்யாய, சேம் அவருக்கு தான், கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்யா. அப்புறம் குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததானிய, கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய, பக்தர்களுக்கு கிருஷ்ணருக்கும் கிருஷ்ண பக்தர்களுக்கும் நமஸ்காரம். அப்புறம் இது வந்து இந்த ரெண்டனம் வந்து பிரபுபாதருக்கு நமஸ்காரம். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரிஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த், அவருக்கு வந்து பேர் பக்தி வேதாந்த சுவாமி அப்படின்னு பேர். அப்புறம் வந்து இது பஞ்ச தத்துவ மந்திரா. எப்ப நம்ம ஜபம் பண்ணும் போது எப்பவுமே இதுல தான் ஸ்டார்ட் பண்ணணும். அதெல்லாம் கொஞ்சம் ஒரு நாளைக்கு டீட்டெயிலா சொல்றேன். நான் எல்லாம் L1லயே சொல்லி கொடுத்துடுறோம். அதனால சொல்லி கொடுக்கலன்னா உங்களுக்கு தெரியாது. ஸோ L2ல வந்து என்ன கேட்டதுன்னா திரும்பி சொல்லணும். இது வந்து பஞ்சது, ஏன்னா குழந்தைகள், நான் ஐம் கிட்ஸ் டீச்சர், அவளுக்கே தெரியும். அது பஞ்சதத்துவ மந்திரம் ஃபர்ஸ்ட் 18 டேஸ்ல ஒரு இதுல சொல்லி கொடுத்துருவோம். நம்ம செகண்ட் தேர்ட் டே சொல்லுவோம், திரும்பி இன்பிட்வீன் சொல்லி எண்ட்லயும் அதை சொல்லிட்டோம்னாக்கா நல்லா புரிஞ்சிடும். சோ இது வந்து பஞ்ச தத்துவ மந்திரம். பகவானே வந்து 5 விதமான அந்த மாதிரி ரூபத்துல வராங்க. அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம வந்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் 108 டைம் சொல்லணும். 108 டைம் சொன்னாதான் ஒரு மாலை. ஏன்னா அந்த ஒரு மாலையிலேயே வந்து 108 மணிகள் இருக்கும். அப்போ ஒரு வாட்டியும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, அப்புறம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதுதான் ஃபுல் மந்திரம். இந்த ஃபுல் மந்திரத்தை ஒரு வாட்டி நம்ம சொல்லும் போது 108 டைம் சொல்லும் போது அது வந்து ஃபுல் ஒரு மாலை ஜபிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். தட் ஐ இந்த பிராக்டிகலா நான் காட்டின்றேன். சரி, இப்போ வந்து யாருக்கெல்லாம் நல்லா தெரியுமோ இல்ல பாக்கி எல்லாம் கேட்டு இருக்கலாம். டே வில் கம் and you can participate. ஜெயஸ்ரீ மாதாஜி சொல்லுங்க, பாமினி மாதாஜி, லீலாவதி மாதாஜி நேற்றுக்கு சொன்னீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா மாதாஜி? சொல்றேன் மாதாஜி. நன்னாவே சொன்ன நீங்க. அப்புறம் சுதந்திரா தேவி மாதாஜி, உங்களுக்கு தெரியும்னா ஏதாவது ஈஸியா உள்ளது எடுத்துக்கோ. நளினி மாதாஜி கேன் ஆல்சோ ட்ரை. இல்ல வந்து நீங்க நேற்றுக்கு சொன்னீங்க இல்லையா, இன்னும் 2 கிளாஸ் போட்டோம் அப்படின்னு. ஸோ யூ டேக் யுவர் ஓன் டைம் அண்ட் யூ கேன் பார்ட்டிசிபேட். எஸ், நான் ஃபர்ஸ்ட் உள்ளதை நான் சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, நமோ பகவதே வாசுதேவாய. எல்லாருமே மியூட்ல சொல்லுங்க. அப்ப என்ன, ஒருத்தரும் இந்த இன்டர்நெட்ல எப்படின்னா சில பேரோட ஸ்லோவா வரும், சில பேர் ஃபாஸ்டா வரும், அப்புறம் நாராசமா இருக்கும். இல்ல அவ வீட்டுல சொல்லும் போது ஒரு வாய்ஸ் நல்லா கிளியரா இருக்கு. எஸ், இப்போ வந்து நான் ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवां च श्रीरूपं चाग्रजातं
सगगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् गगनललिता श्रीविशाखान्वितां च லீலாவதி மாதா படிங்க. ஹே கிருஷ்ண கருணா சிந்து हे தப்த कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. இப்போ சுதந்திர தேவி மாதாஜி படிக்க முடியுமா? படிக்கிற மாதாஜி. படிங்க. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. நமோ மகா இது இதே தானே மெட்டு மாறுமே, அது எப்பன்னு மட்டும் சொல்லுங்க மாதாஜி. எல்லாம் மாறினாலும் பரவாயில்ல, பட் இதே சொல்லுங்க, கரெக்டா இருக்கும். ஒன்லி பிரம்மண்ய சொல்லு, பிரம்மண சொன்னீங்க இல்லையா, அது பிராமண கரெக்டா? பிரம்மண்ய பிராமண சொல்லுமா? பிராமண இந்த ரா போட்டிருக்கேன், கால் வாங்கியிருக்கேன். தமிழ்லயும் இருக்கு, இங்கிலீஷ்லயும் இருக்கு. உங்களுக்கு எது சௌகரியமா அது படிங்க. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத் விஷே நமஹ. குரவே கௌர சொல்லட்டுங்களா? குரவே கௌர சந்திராய ராதிகாயை ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமஹ. பாமினி மாதாஜி படிங்க. மாதாஜி இருக்கா? பாமினி மாதாஜி படிங்க. மாதாஜி நான் கார்ல டிராவல் பண்ணிட்டு கிளாஸ் கேட்டுக்கிறேன் மாதாஜி. சரி சரி, நோ ப்ராப்ளம். நளினி மாதாஜி ட்ரை பண்றா? நெட் சரியா வரல, அதுக்காக. ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. நளினி மாதாஜி இருக்கா? ஓகே, இப்ப நான் இருக்கேடா. படிக்கலையா? படிக்க முடியாதா? ஆமா மாதாஜி. சரி சரி. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணப்ரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த ஸ்வாமின் இதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम ராம ராம ஹரே ஹரே. சோ இதான் பிரணதி. எல்லாருக்கும் அந்த குரூப்ல போட்டிருக்கேன், அதனால யூ கேன் மேக் அ நோட் ஆஃப் இட். வீட்ல கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணா ஈஸியா வரும். மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி, இப்ப நீங்க அந்த குரூப்ல போட்டீங்கல்ல, அதுல நேத்துமே நீங்க இது சொல்லலன்னு, அது பஞ்ச தத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கி அது இருக்கு அதுல. ஓகே, ஆமாங்க, அது இருக்கு. இதுல இல்ல, நான் அதான் சொல்றேனே, ஒரு கிளாஸ்க்கு டிஃப்ரெண்டா இருக்கும். L1ல டிஃப்ரெண்டா இருக்கும், கொஞ்சம் சிம்பிளா இருக்கும். L2 வந்தாலும் இது போட்டிருக்கேன். மேபி அது L3க்கு நான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல. அப்புறம் பாகவதம் சொல்லிட்டு நாங்களாம் படிப்போம், நாங்க குரூப் ஆஃப் டிவோட்டிஸ் படிப்போம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்லோகாஸ் இருக்கும். அதனால அதுவும் படிச்சுங்க, நோ ப்ராப்ளம். இதுல இல்லை, அது கரெக்ட். இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எனக்கு இங்க வரும், இந்த ஹரே கிருஷ்ணா முன்னாடி வரும் இல்லையா, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்தத்துக்கு முன்னாடி வருது மாதாஜி. அது கரெக்ட். அது படிச்சுங்க, எக்ஸ்ட்ராவா படிச்சுன்னா அதுக்கப்புறம் ஆட் பண்ணலாம். சொன்னேன் இல்ல, எனக்கு என்னன்னு தெரியலேன்னு கேட்டேன் மாதாஜி. அதுவும் பிரணதி தான். இல்ல நான் என்னன்னா, என்னோட இதுல நான் எல்லாம் கம்ப்யூட்டர்ல சேவ் பண்ணி வச்சுப்பேன். உங்ககிட்ட சொல்றேன்னாக்கா ஐ ஆல்சோ டூ த சேம் திங். நான் எழுதி எடுத்துக்க மாட்டேன், அந்த காப்பி பண்ணி அந்த வேர்ட்ல நானே தான் எழுதுறேன். நானே அதெல்லாம் நெட்ல இருந்து எடுத்து போட்டு தமிழ்ல பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அதை சேவ் பண்ணி வச்சுக்குவேன். ஒரு கிளாஸ்க்கு சேவ் பண்ணி வச்சுடுவேன். அப்புறம் எப்படி ஸ்டூடெண்ட் வராங்களோ, எந்த கிளாஸ் ஸ்டூடெண்ட் வராங்களோ அது போடுறது, அது பிபிடில போடுறது, அண்ட் அப்படி ட்ரைனிங் பண்றது.
அப்ப அது இருக்கு கரெக்ட். நீங்க சொன்னப்பறம் தான் நீங்க நினைவு வருது. கரெக்ட். அதையும் படிச்சு வச்சுக்கோங்க, நோ ப்ராப்ளம். ஸோ நம்ம வந்து 10வது அத்தியாயத்தோட ஐ திங்க் மோஸ்ட்லி நீங்க முடிக்க பார்க்கலாம். இனிமேலாம் ஸ்லோகம்லாம் ரொம்ப கிடுகிடுன்னு போயிடும். அதனால நம்ம இன்னைக்கு பார்க்கலாம், இல்லாட்டா நாளைக்கு முடிக்கலாம். பகவத்கீதையோட இன்னைக்கு 3வது கிளாஸ் பண்ண போறோம். விபூதி யோகா, அவருடைய எல்லாம் வைபவங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சோ ஒரு நிமிஷம் இது படிச்சு விடலாம். அவரது தெய்வீக கிருபை, his divine grace, அவைச்சரன் பக்திவேதாந்த சுவாமி நிறுவனராச்சாரியா கிருஷ்ண உணர்விற்கான சர்வதேச சமூகம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கிறோம். இது மூவாயிரத்துக்கு எத்தனை நேரம் பேக்ரவுண்ட்ல எதுவும் போயிட்டு இருக்கு, அதனால தான் என்ன ஸ்லோ ஆயிருக்கு. அவங்க இல்ல ஸ்பீட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு காசு கொடுத்தேன். நான் பரவாயில்ல, நான் காசு போனாலும் பரவாயில்ல, எனக்கு ரொம்ப ஸ்டக்கப்பா இருக்கு, இன்டர்நெட் ப்ராப்ளம், இது வேற ஸ்டக்கப்பா இருக்கு. நான் வேற கம்ப்யூட்டருக்கு அதுல போய் உட்காந்துன்னா எல்லாம் முதல்ல இருந்து எல்லாம் பார்க்கணும். எனக்கு நேரம் இல்லை. மை பிசி அவன் அப்புறம் லேப்டாப் பார்க்க சொல்லிட்டேன். ஓகே, நம்ம இதுல இருக்கோம் இல்லையா, நேற்று இதுல படிச்சோமா அது படிக்கலாம். ஓகே, இதுல இருந்து ஆரம்பிக்கலாம். 10.11 இருந்து ஆரம்பிச்சுட்டு இதான் இது நேற்றுக்கு படிச்சதுதான். ஓகே, இதுல என்ன சொல்றாரு அவர்? டு ஷோ தெம் ஸ்பெஷல் மர்சி. யாருக்கு ஸ்பெஷல் மர்சி காட்ட போறாரு? மர்சினா என்னது? அனுகிரகம். யாருக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்க போறார்? யாரு வந்து பயஸ் ரொம்ப இதா ஆன்மீகத்துல முன்னேறிண்டு இன்ட்ரெஸ்ட் எடுத்துன்னு எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணியே தீரணும். ஒரு நாள் அட்டன் பண்ணலன்னா இன்னும் விட்டு போனா போல ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். பகவானை வந்து டிவோஷனல் சர்வீஸ் பண்ணியே தீரணும் அந்த மாதிரி. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நான் ஸ்பெஷல் மர்சி கொடுக்கும். இல்லாட்டா பகவான் வந்து பார்ஷியாலிட்டி பண்ண மாட்டார். ஆனா அந்த சில பக்தர்கள் என்னை வந்து என்னது இலக்கா வச்சிருந்து என்னை வழிபடுறாங்களே, அப்ப அவங்களுக்கு நான் டெஃபினெட்லி மர்சி கொடுக்கணுமா வேண்டாமா? அவங்களுக்கு வந்து நான் வந்து அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லிட்டு டு ஷோ தெம் ஸ்பெஷல் மர்சி ஐ dwelling in their heart, அவங்க ஹிருதயத்துல இருக்கிறேன்னா எப்படி பரமாத்மா ரூபத்துல இருக்கேன். டிஸ்ட்ராய் வித் த ஷைனிங் லேம்ப் ஆஃப் நாலேஜ். என்ன பண்றேன்? அவங்களுக்கு அஜ்ஞானம் எதெல்லாம் தெரியாதோ அதை வந்து ஞான தீபம், ஞானம்ங்கிற ஒரு தீபத்தை ஏற்றி இருள்னா என்னது? அஜ்ஞானம்ங்கிற இருளை நான் போக்குறேன் அப்படிங்கிற. டிஸ்ட்ராய் வித் த ஷைனிங் லேம்ப் ஆஃப் நாலேஜ் த டார்க்னஸ் பார்ன் அவுட் ஆஃப் இக்னோரன்ஸ். இக்னோரன்ஸ்னா அறியாமை. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்துணில் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். இதை யார் சொல்றா? கிருஷ்ணர் சொல்றார். அப்ப நம்ம வந்து சோ ஹவு மச் இஸ் கம்மிங் டவுன், நமக்கு வேண்டி அவர் அனுகிரகம் பண்றது இவ்வளவு எல்லாம் சொல்றார். எஸ், அப்புறம் என்ன பார்த்தோம்னா இது பார்த்தோம், ஸ்பெஷல் மர்சி ஆன் த லார்ட். என்னது? இறைவன் எல்லா இடையூறுகளையும் அழித்து இதயத்தில் உள்ள அறியாமையை அறிவின் ஒளிரும் விளக்கை கொண்டு அகற்றுகிறான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இப்படி பக்தி பண்ணி பகவானுக்கு தொண்டு புரியணும். ஓஹோ, தொண்டுனா என்னது? பூ வாங்கணுமா, பழம் வாங்கணுமா, இல்ல யாகம் பண்ணணுமா, எல்லாத்தையும் ஒண்ணும் வேண்டாம். முதல்ல கிளாஸ் அட்டன் பண்ணணும். கிளாஸ் அட்டன் பண்ணும்போது என்னது? காது நல்லா ஷார்ப்பா இருக்கும். காது கொடுத்து வெறும் கிளாஸ் ஆன் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு வேலை பண்றேன் இப்படிதான் இருக்கும். ஏன்னா சாயந்தரம் நேரம் 7 மணினா வேலை தான் இருக்கும். எப்பதான் நமக்கு வேலை இருக்காது. லேடிஸ் ஆர் ஆல்வேஸ் ஒர்க்கிங் தான். ஏதோ நிம்மதியா உட்காந்துலாம் முடியாது. ஏன்னா ஃபுல் குடும்ப பாரம் நம்ம தலையில. நம்ம தான் அடுத்து நடத்துறோம்னு சொல்லிட்டு பண்ணிட்டு எப்படியோ மேனேஜ் பண்றோம். சில பேருக்கு இந்த மாதிரி கிளாஸ் கூட வர முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன்னா இந்த நேரத்துல சமைக்கணும், அதுக்கப்புறம் குழந்தைகளை கொண்டு விடணும், கூட்டின்னு வரணும், டியூஷன் எடுக்கணும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஏதோ ஒரு வேலையில பிஸியா இருப்பாங்க. அதனால நமக்கு அப்படி இல்லை. ஏதோ அப்படி இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம கிளாஸ்க்கு எல்லாம் வரோம்னா we are கொஞ்சம் பெட்டர் தேன் அதர் லேடிஸ். அப்ப நம்ம வந்து அதுக்கு ஒரு பகவானுக்கு தேங்க்ஸ் தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு புத்தி எனக்கு கொடுத்துருக்கே அப்படின்னு. So Lord destroys all the impediments. என்னெல்லாம் தடங்கள் இருக்கும் அது எல்லாத்தையும் டிஸ்ட்ராய் பண்றாரு. and dispels any ignorance in the heart with the shining lamp of knowledge. நாலேஜ் கொடுத்து நம்மளுடைய அஜ்ஞானத்தை போக்குறார். இதுதான் பார்த்தோம். இப்ப செக்ஷன் சிக்கு வந்துட்டோம். ஏ அண்ட் பி முடிச்சிட்டோம். செக்ஷன் சில 12 இருந்து 18 இது 4 இது பார்த்தோம்ல, இம்பார்ட்டன்ட் பகவத்கீதா ஸ்லோகாஸ் பார்த்தோம். சோ இதுல என்ன 12 இருந்து 18 என்ன பார்க்க போறோம்? அர்ஜுனா ரெஃபர்ஸ் டு ப்ரீவியஸ் அத்தாரிட்டிஸ். முந்தைய அதிகாரிகளை குறிக்கிறார் அப்படி வரணும். அது என்னது பாக்குறோம். thus confirms Krishna as the supreme personality of Godhead. இதெல்லாம் சொல்லிட்டேன்னு சொல்றேன். அதனால்தான் நீங்க தான் வந்து முழுமுதற் கடவுள். also by his own realization. அவரும் அதை அனுபவிக்கிறார் and சொல்லவும் செய்யறார். இவ்வாறு கிருஷ்ணர் கடவுளின் உன்னத புருஷனாக அவரது சொந்த உணர்தலால் உறுதிப்படுத்துகிறார். ஏன்னா he is experiencing that. அர்ஜுனன் வந்து அதை உணர்ந்து அது ஆணித்தரமா வந்து உணர்ந்து அது சொல்றான். எஸ், நீங்க தான் கடவுள்,
கிருஷ்ணா அப்படின்னு. praise to Krishna to hear more of his glories. அதனால எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு. உங்களை பத்தி புரிஞ்சுட்டேன், ஆனா that is not a full stop. இன்னும் படிக்கணும், கம்மா மாதிரி தான் இருக்கு, ஒரு செமிகாலன் மாதிரி இன்னும் இருக்கு, இன்னும் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஆர்வமா இருக்கு அப்படிங்கிறார். So praise to Krishna to hear more of his glory so that he can always think of him and remember him. அப்பதான் இந்த நேரமும் உங்களையே சிந்தனை இல்லைன்னா என் மனதில வச்சுக்க முடியும். கிருஷ்ணனின் பெருமைகளை இன்னும் அதிகமாக கேட்கும்படி கிருஷ்ணரை பிரார்த்திக்கிறார். அதனால் அவர் எப்போதும் அவரை நினைக்க வேண்டும் மற்றும் அவரை நினைவில் கொள்ள முடியும். அதுக்கு வேண்டி அவர் இன்னும் கேட்கிறார். அதர்வைஸ் கிருஷ்ணா வில் ரிமைன் அன்னோபிள். இல்லாட்டா என்ன ஆகும்? 18 days படிச்சேன், level 2க்கு வர முடியல, மறந்தாச்சு. 18 days என்ன படிச்சோம் தெரியாது, மறந்துட்டோம். இப்ப level 2 லக்கிலி நம்மள அதான் யாரெல்லாம் வர முடியறதோ, யாரெல்லாம் ரெகுலரா அட்டென்ட் பண்றீங்களோ, யூஆர் ஆல் லக்கி. அப்ப என்ன ஆகுது? பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு சான்ஸ். ஏன்னா இதுல ஆல் த 700 ஸ்லோகம் நம்ம புரிஞ்சுக்க போறோம். அப்ப இன்னும் நான் பகவானை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த கிளாஸை அட்டென்ட் பண்றேன். he becomes very happy. நம்ம என்ன பண்ணினாலும் பகவானை நினைத்து நம்ம ஜபம் பண்ணாலும் சரி, கிளாஸ் அட்டென்ட் பண்ணினா கிளாஸ்ல என்ன பண்றோம்? காது கொடுக்கணும். ஜபம் பண்ணும்போது வாயால பகவான் நாமத்தை எடுக்கிறோம். அப்புறம் மனதுல பகவானை ஸ்மரணம் பண்றோம். இது எல்லாமே டு கீப் கிருஷ்ணா ஹாப்பி. வேற யாரும் ஹாப்பியா வச்சுக்கிறோமோ இல்லையோ, கிருஷ்ணா ஹாப்பியா வச்சுக்கிறோம். சோ அதர்வைஸ் கிருஷ்ணா வில் ரிமைன் அன்னோபிள். இதெல்லாம் பண்ணலைனாக்கா கிருஷ்ணாங்கிறது யாருன்னு புரிய வர. ஏன்னா ஆனாப்பட்ட செயின்ஸ், ரிஷி முனிவர்கள், என்னது டெமிகாட்ஸ் யாருக்குமே இன்னும் புலப்படலை. அவளுக்கும் இன்னும் கிருஷ்ணரை பத்தி முழுமையா தெரியுமா கேட்டதுனாக்கா தெரியாதான். இது பகவானே சொல்றேன். ஒன் ஆஃப் த ஸ்லோகாஸ் அது வரும். அவளுக்கே தெரியாது. ஆனா நான் உனக்கு எல்லாம் என்னை பத்தி எல்லாம் சொல்றேன், யூ மை டியர் ஃப்ரெண்ட் அப்படின்னு அர்ஜுனன் சொல்றேன். இப்ப அர்ஜுனன் சொல்றதுல நம்ம இப்ப அட்டென்ட் பண்ணும்போது என்ன நமக்கு என்ன பெனிஃபிட்னாக்கா, அர்ஜுனன் சொல்றாப்புல சொல்றார், நமக்கு படிக்க கிடைக்கிறது. பிகாஸ் வி ஆர் ஆல்சோ லிஸ்னிங். இல்லையே கிருஷ்ணர் அறிய முடியாதவராக இருப்பார். அதான் பார்க்க போறோம். எஸ், யார் ஆரம்பிக்கிறாளோ ஆரம்பிக்கிறோம். யாரெல்லாம் கிளாஸ்ல மாதாஜி நான் படிக்கட்டுங்களா? யாரு? சுதர்தா தேவியா? படிங்க மாதாஜி. லீலாவதி மாதாஜி. யார் பேசினா? லீலாவதி. படிங்க மாதாஜி, படிங்க. நீ உங்க கிளாஸ் தான், நீங்க தான் படிங்க. அர்ஜுன உவாச்ச பரம் பிரம்ம பரம் தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் ஆஹுஷ்த்வாம் ருஷயः சர்வே தேவர்ஷிர்நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாசः ஸ்வயம் சைவ பிரவிஷிமே. பகவத்கீதா படிச்சிருக்கலாம் முதல்லயே. ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க மாதாஜி, ஸ்லோகாஸ் இப்பதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்லோகாஸ் இப்பதான் படிக்கிறேன். அப்படியா? கரெக்டா படிக்கிறே, நல்லா இதா கிளியரா படிக்கிறேன். வெரி குட். நல்லா வரும். ஆனா ஏன்னா அடுத்தது ஏகாதசியில எல்லாம் நம்ம சாண்டிங் எல்லாம் வச்சிருப்பா. யாரெல்லாம் பேர் கொடுக்குறோம், நீங்க எல்லாம் பேர் கொடுக்கலாம். நல்லாவே படிக்கிறேன். அப்ப இன்னும் ஃபுல் சாப்டர் உங்களுக்கு படிக்கிறதுக்கு சான்ஸ் கொடுப்பா. தட் ஆல் யூ கேன் டூ. ஓகே, அர்ஜுனா சொல்றாரு. இதுல என்ன சொல்றாரு? அர்ஜுனா உவாச்சனா, அர்ஜுனா சொல்கிறார், யூ ஆர் த சுப்ரீம் பிரம்மன். ஆரம்பிச்சுட்டார், ஸ்துதிக்க ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவருக்கு அவ்வளவு ஒரு இம்ப்ரெஸ்டு. இப்ப நமக்கு உண்டு இல்லையா, நமக்கு யாரையாவது ரொம்ப பிடிக்கணும், ஆஹா நீ எப்படி தெரியுமா, நீ என்ன தெரியுமா, என்னோட லைஃப்ல எப்போ கண்டுமுட்டினோன்னு அந்த மாதிரி சொல்லுவாங்க. நீ என்ன மாதிரி, நீ உனக்கு தெரியாது, நீ யாருன்னு உனக்கு தெரியாது, என் லைஃப்ல நீ என்னமா, நீ சம்திங் ஏதோ புகழ்ந்து தள்ளுவோம். வில் பி வெயிட்டிங் ஃபார் தட் பர்சன் டு கம். அண்ட் அவ்வளவு இதா இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி கிருஷ்ணா டெய்லி பாக்குறாரு, எல்லாம் பண்றாரு. அப்போ அவரோட லெசன் ஒரு சாப்டர்லயும் பார்த்தா ஒன்னு கேட்கிறாரு, இவர் பதில் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப இந்த 10th சாப்டர்ல இன்னமும் அவர் ரொம்பவே திருப்தி. So Arjuna சொல்றார், you are the supreme Brahman, the ultimate, the supreme abode. வேற அதுக்கு மேல ஏதோ உலகம் இருக்கானா? இல்லவே இல்லை. உங்களோடதான் அபோர்ட்னா இருப்பிடம். உங்களோடதான் சுப்ரீம், டாப் மோஸ்ட், ஹையஸ்ட் அண்ட் பியூரிஃபையர், the absolute truth. ஒரு உண்மைன்னு இருந்தா நீங்க தான் உண்மையா இருக்கிறவர். அண்ட் இட்டர்னல் டிவைன் பர்சன். இட்டர்னல்னா எப்போ அழிவில்லாத ஒரு டிவைன் குவாலிட்டியோட ஒருத்தர் இருக்காருன்னா அது நீங்க தான். யூ ஆர் த பிரைமல் காட். கடவுள் அந்த பிரைமல்னா என்னது? ரொம்ப பழைய, இன்னைக்கு நேரத்துக்கு நீங்க இந்த காடுன்னு எல்லாம் இப்ப வராங்க இல்லையா, அந்த மெசஞ்சர் ஆஃப் காட். எப்போ 2000 years பையிலே, 2000 years முன்னாடி அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. அவ்வளவு என்னது மெசஞ்சர் தான் சொல்றாங்க, சன் ஆஃப் காட், மெசஞ்சர் ஆஃப் காட் தான் சொல்லுவாங்க. இவர் தானே கடவுள். அப்ப எப்போ எவ்வளவு காலமா அந்த கடவுள் இருக்காரு? ரொம்ப பழைய காலமா. சோ பிரிமிவல், டிரான்சென்டென்டல் அண்ட் ஒரிஜினல். ஆன்மீகத்தை அப்படி இதான் இருந்தது. அண்ட் ஒரிஜினல், அவருக்கு டூப்ளிகேட் எல்லாம் கிடையாது, ஒரிஜினல். And you are the unborn. பிறப்பு இல்லை, நீங்க பிறவி எடுக்கிறது இல்லை. அண்ட் ஆல் பர்வேடிங் பியூட்டி. இவ்வளவு நீங்க அழகு. எல்லா இடத்துலயும் கிருஷ்ணான்னு பேரே ஒரு அழகுக்கு தானே பேர் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்தையும் பரவி இருக்கீங்க. கிருஷ்ணான்னு பேர் உங்களுக்கு, அந்த கிருஷ்ணாங்கிற பேர்னாலே என்னது? அழகு.
All the great sages such as Narada, Asita, Devala, Vyasa proclaim this of you. எல்லாரும் சொல்றாங்க, ரிஷி முனிவர்களும் சொல்றாங்க, நாரதரும் சொல்றாரு, அசிதா, தேவலா இதெல்லாம் ஒரு ரிஷியோட பேரு. அவங்களும் எல்லாரும் சொல்றாங்க, நீங்க வந்து கடவுள் தான், பெரிய கடவுள் நீங்க தான், உங்களுக்கு அப்புறம் தான் எல்லாமே அப்படி சொல்றாங்க. And now you yourself are declaring it to me. இப்ப நீங்களே சொல்றீங்க உங்களை பத்தி நீங்க எவ்வளவு பெரிய பர்சன் அப்படின்னு. அர்ஜுனன் கூறினா, நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிக தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிகப்பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், ரசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். எப்படி இருக்கும்? அதனால இஸ் வெரி இம்ப்ரெஸ்ட். அர்ஜுனா இஸ் வெரி இம்ப்ரெஸ்ட். வந்து ஸ்துதிக்கிறார் அப்படி கிருஷ்ணரை. எஸ், இப்ப இதுல வந்து அது என்ன கொடுத்திருக்காங்க பாப்போம். How Arjuna accepted Bhagavad Gita. Bhagavad Gita எப்படி அக்செப்ட் பண்றாரு? பகவத் கீதா இல்ல, ஆக்சுவலி கிருஷ்ணரே அக்செப்ட் பண்றாரு. பரம் பிரம்மா, இது யாரு? யூ ஆர் சுப்ரீம் ட்ரூத். அப்புறம் பரம் தாமா, அல்டிமேட் அபோர்டு. பவித்ரம், ரொம்ப பியோர். பவித்ரம் சொல்றோம், ரொம்ப பவித்ரம். அதெல்லாம் நம்ம யூஸ் பண்றோமே, அந்த மாதிரி வேர்ட் தான் அது. பியூரஸ்ட், அன்டெயின்டட், ஒண்ணுமே அது கலப்படமே கிடையாது. பை மெட்டீரியல் கண்டாமினேஷன். நம்ம பௌதிக உலகத்துல இருக்கும், அதனாலதான் அழுக்கு படிக்கிறா போல. ஒரு மிரர்ல அழுக்கு நேற்றுக்கு தான் தொடச்சி, அதுக்குள்ள இன்னைக்கு டஸ்ட் வந்து சொல்றோம் இல்லையா வீட்டுல. அதே போலதான் மைண்டும் என்னது, ரொம்ப அழுக்கு படிக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அந்த மாதிரி உலகத்துல இருக்கும், ஈஸியா வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிருக்கும். பகவத்கீதா எல்லாம் சொல்றது ஓகே, இந்த கிளாஸ் எல்லாம் வந்திருக்கும், எல்லாம் ஓகே தான். 18 days எப்படியோ முடிச்சோம். லெவல் 2ல ஆசையா வந்திருக்கோம். எவ்வளவு பேருக்கு பண்ண முடியாது பாக்கணும். கஷ்டமா இருக்கும் பாக்குறதுக்கு முதல்ல. ஏன்னா பாக்கி உள்ள வேலையெல்லாம் நம்மள இழுக்கும், அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு இழுக்கும். ஆனா நம்ம வந்து ஒரு டிட்டர்மினேஷனோட இதையும் பண்ணும்போது என்ன, அப்புறம் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதெல்லாம் ஈஸியா போயிடும். அதுவும் நடக்கும், இதுவும் நடக்கும், எல்லாம் கிளியரா போயிட்டே இருக்கும். இப்போ ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சோ மெட்டீரியல் கண்டாமினேஷன்லேருந்து விடுபட்டவர் பரமம் பவான். நீங்க தான் வந்து அல்டிமேட், த அப்சல்யூட் ட்ரூத். இங்கேயும் திரும்பி அப்சல்யூட் ட்ரூத் போட்டிருக்கு, ட்ரூத் கிடையாது, நீங்க தான் அப்சல்யூட். புருஷம், நீங்க தான் ஒரு புருஷா. யூ ஆர் எ பர்சன், சுப்ரீம் என்ஜாயர், சாஸ்வதம், எப்போ இருக்கிறவர், திவ்யம், டிரான்சென்டென்டல், திவ்யமான ஒரு உடலை எடுத்திருக்காரு. ஆதி தேவம், தேவர்களுக்கெல்லாம் ஒரு முதல்ல ஒரு தேவ காட் இருக்காருன்னா அது நீங்க தான், ஒரிஜினல் லார்ட். அஜம், என்னைக்குமே பிறப்பற்றவர் நீங்க. விபும், என்டையர் வேர்ல்டு நீங்க வந்து என்டையர் ஏரியால நீங்க வந்து பர்வேட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இவ்வளவு பெரிய உருவம். த கிரேட்டஸ்ட், அக்செப்டட் பை ஆல் ஆச்சாரியாஸ். ஆச்சாரியாஸ்ல முனிவர்கள், நாரதா, அசிதா, தேவலா, வியாசா, இது யாரோ எழுதினதுதான், அதனால கொஞ்சம் மிஸ்டேக்ஸ் இருக்கலாம். So you yourself are declaring it to me. இப்போ வந்து நீங்களே அது வந்து எங்களுக்கு சொல்றீங்க, எனக்கு சொல்றீங்க. ஆல்ரெடி முனிவர்கள்லாம் சொல்லியாச்சு, நீங்க தான் வந்து இலக்கு, உங்களை தான் வந்து நாடி நாங்க எல்லாரும் போனோம் அப்படின்னு இல்ல முனிவர்கள் சொல்லியாச்சு. இப்ப நீங்களே சொல்றீங்க என்ன வழிபடு அப்படின்னு சொல்றீங்க. I totally accept as truth. Okay. Neither demigods or the demons can understand your personality. அவங்களுக்கு எல்லாம் கூட புரிஞ்சு வரமாட்டேங்கிறது. ட்ரை பண்றாங்க, ஆனா மட்டும் அவங்க ட்ரை பண்றாங்க. அவங்களுக்கு கூட புரியாத விஷயங்களை எனக்கு இப்ப சொல்லி கொடுக்குறீங்க, எனக்கு ஆர்வமா இருக்கு அதை பத்தி கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்றாரு. எஸ், நெக்ஸ்ட் யாரு படிக்க போறீங்க? பாமினி மாதாஜி படிக்கிறா? சுதந்திரா தேவி, பாமினி மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன், சுதந்திர தேவி படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. சர்வம் ஏதத் ருதம் மன்யே யன்மாம் வதசி கேசவ நகிதே பகவன் வியக்திம் விதுர் தேவான தானவாக. ஹரே கிருஷ்ணா. நீங்க நல்லா படிக்கிறேன் மாதாஜி, ஃபர்ஸ்ட் கிளாஸா படிக்கிறேன். நீங்க எல்லாரும் கொஞ்சம் இல்ல இல்ல எனக்கு தேங்க்ஸ், நான் தான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும். எனக்கு கஷ்டமே இல்லை, உங்களுக்கு எல்லாம் வந்து ஈஸியா வருது பாருங்க இல்லையா. இட்ஸ் நாட் சோ ஈஸி டு ஃபர்ஸ்ட் இது லெவல்ல வந்து அப்படி இப்பதான் செகண்ட் லெவலுக்கு வந்திருக்கீங்க. நீங்க ஃபர்ஸ்ட் லெவல்ல புரியாது, அப்புறம் செகண்ட் லெவல்ல படிக்க வருது அப்படின்னா கிரேட். நீங்க லெவல் 1 படிச்சுட்டு இருந்தேடா கிளாஸ்ல. இத மாதிரி மாதாஜி அவங்க படிக்க சொல்லுவாங்க, அப்ப படிப்போம் மாதாஜி. அதுல அந்த பழக்கம் இருக்கு இல்லையா, அதனாலதான் பழக்கம். நான் பழக்கம் இருந்ததுன்னா வந்துடும், அது கான்பிடன்ஸ் இருக்கு இப்போ உங்களுக்கு படிக்கணும். அதனால அப்ப இதுல என்ன சொல்றாரு? ஓ கிருஷ்ணா, ஐ டோட்டலி அக்செப்ட் அஸ் ட்ரூத். நீ என்ன சொல்றீங்க எல்லாம் உண்மைன்னு நான் நம்புறேன். All that you have told me, neither the gods nor demons or Lord know thy personality. உங்களுடைய பர்சனாலிட்டி, நீங்க யாருங்கிறது காடா இருக்கட்டும், இல்ல டிமன்ஸா இருக்கட்டும், இல்ல வந்து வேற ஏதோ கடவுளா, neither the gods or demons, தேவர்களா இருக்கட்டும், இல்ல அசுரர்களா இருக்கட்டும், யாருக்கும் உங்களோட பர்சனல் நீங்க யாருங்கிறது முழுமையா புரிய மாட்டேங்கிறது. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது
வியக்தித்வத்தை என்ன பர்சனாலிட்டி கொடுத்து வியக்தித்வத்தை அறிய முடியாது. நீங்க யார் எவ்வளவு பெரிய ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கூட புரிஞ்சு வராது. எஸ், நெக்ஸ்ட் யாரு? ஜெயஸ்ரீ மாதை படி. ஸ்வயம் ஏவாத்மனாத்மானம் ஏதத்வம் புருஷோத்தம பூதபாவன பூதேஷ தேவதேவ ஜகத்பதி. ஹரே கிருஷ்ணா. இண்டீட் யூ அலோன் நோ யுவர் செல்ஃப் சொல்லி முடிக்கல, அவர் சொல்லிட்டே இருக்காரு. ஆனா கரெக்ட், உங்களை பத்தி உங்களுக்கு தான் நல்லா தெரியும். இப்ப நம்மளை பத்தி யாரு தெரியும்? நமக்கு தான் பாக்குறவங்க வந்து நீ ரொம்ப நல்லவ அப்படின்னா என்ன எவ்வளவு நல்லவன்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இது எல்லாரும் சொல்றாங்க, நீங்களும் சொல்றீங்க, கரெக்ட் தானே? உங்களுக்கு உங்களை பத்தி தானே தெரியும். Indeed, you alone know yourself by your own potencies. உங்களுக்கு எவ்வளவு வைபவம் இருக்கு, எவ்வளவு எனர்ஜி இருக்கு, நீங்க அதனால எதெல்லாம் படிக்கிறீங்க எல்லாம் வந்து உங்களுக்கு தான் நல்லாவே புரியுது. ஓ ஒரிஜின் ஆஃப் ஆல், லார்ட் ஆஃப் ஆல் பீயிங்ஸ், காட் ஆஃப் காட்ஸ், ஓ சுப்ரீம் பர்சன், லார்ட் ஆஃப் த யூனிவர்ஸ், முடிக்க மாட்டேங்கிறார். நான் சொல்லிட்டே இருக்கார். உத்தம புருஷனே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரை உண்மை அறிவி. உங்களுடைய சக்தி காரணமாவே உங்களுக்கு வந்து உங்களை பத்தி புரிஞ்சு கொள்ள முடியாது. இதுதான் இதெல்லாம் நல்லா புகழ்த்தி எனக்கு ஈஸியா இருக்கும். நம்ம வந்து படிச்சுனே போயிட்டே இருக்கோம். அடுத்தது யார் படிக்க போறீங்க? லீலாவதி மாதாஜி. அப்ப இந்த மாதிரி ஆர்டர் வச்சுக்கலாம். ஏன்னா பாமி மாதாஜி டிராவல்ல இருக்காங்க, நளினி மாதாஜி படிக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப இது பேர் சொன்ன லீலாவதி மாதாஜி, சுதந்திரா தேவி மாதாஜி, ஜெயஸ்ரீ மாதாஜி, நீங்க 3 பேர் படிங்க. படிக்கிற மாதாஜி. பக்து மஹர்ஷ்ய சேஷேன திவ்யாத்ம விபூதயः யாபிர் விபூதி பிர் லோகான் இமாம் ஸ்வம் வியாப்ய திஷ்டசி. ஹரிபோல். அப்ப என்ன சொல்ற? ப்ளீஸ் டெல் மீ இன் டீடைல் ஆஃப் யுவர் டிவைன் ஆப்பலன்ஸ். இன்னமும் எனக்கு கேட்கறதுக்கு ஆசையா இருக்கு. இன்னும் சொல்லுங்க, நீங்க எங்கெல்லாம் பரவி இருக்கீங்க, டிவைன் உங்களோட என்னது பவித்திரமான இந்த எனர்ஜி எல்லாம் நீங்க இன்னும் என்னெல்லாம் கிரியேட் பண்ணிருக்கீங்க, இதுல எல்லாம் இருக்கீங்க சொல்லுங்க. பை விச் யூ பர்வேட் ஆல் தீஸ் வேர்ல்ட்ஸ். அதன் காரணம் நீங்க எல்லா இடத்துலயும் பரவி இருக்கீங்க இல்லையா? அதை பத்தி கேட்கறதுக்கு ஆர்வமா இருக்கு. எந்த வைபவங்களால் இந்த உலகம் முழுவதும் தாங்கள் வியாபித்து இருக்கின்றீர்களோ தங்களுடைய அந்த திவ்யமான வைபவங்களை தயவு செய்து எனக்கு விவரமாக கூறுங்கள். அவருக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் வந்துடுது கேட்கிறார். ஆனா கிருஷ்ணர் ஒண்ணும் இது சளைச்சவர் இல்ல. அப்பப்ப எனக்கு போர் அடிக்கிறதுலாம் சொல்ல மாட்டார், அவரும் சொல்லுவார். எஸ், அடுத்தது படிங்க மாதாஜி. ஹரே மாதாஜி, நான் சொல்றேன். கதம் வித்யாம் அகம் யோகிம் த்வாம் சதா பரிசிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோசி பகவன்மயா. எங்க முடியறதோ அங்க வந்து அசின்னு சொல்லப்படுங்க. சிந்தியோ அசி, இந்த அப்போஸ்ட்ரோபி போடுங்க, அசி. இங்க போட்டிருக்கேன். சிந்தியோசி படிக்கலாம். சிந்தியோ அசி பகவான். தப்பு கிடையாது. பட் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பிரிச்சு படிக்கிறது நல்லது, புரியும் நமக்கு. அப்ப இதுல என்ன சொல்றாரு? ஓ கிருஷ்ணா, ஓ சுப்ரீம் மிஸ்டிக், ஹவு ஷல் ஐ கான்ஸ்டன்ட்லி திங்க் ஆஃப் யூ. இவ்வளவு வைபவங்கள் இருக்கே, உங்களை எப்போ நினைவு கொள்ளணும், நான் என்ன பண்ணணும்? How shall I know you? எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கவும் வேணும். நான் எப்படி உங்களை புரிஞ்சுக்கிறது? In what various forms are you to be remembered? இவ்வளவு என்னெல்லாம் படைத்திருக்கள் எல்லாத்தையும் நீங்க இருக்கீங்க. அப்ப எந்த ஃபார்ம் வச்சு நான் உங்களை வந்து நினைவு கொள்ளணும்? ஓ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், ப்ளீஸ் எனக்கு தயவு செய்து இதெல்லாம் சொல்லுங்க. He is so much interested. உன்னத யோகி ஆகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையறாது நினைப்பதும் அறிவதும் எங்கனம் பகவானே, வேறு எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? so many forms. அப்ப எந்த ஃபார்ம் நான் வந்து மனசுல நிறுத்தி உங்களை வந்து நினைவு கொள்ள முடியும் அப்படி கேட்கிறேன். எஸ். விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்தன பூய கரயத்ர தல்ஹி ஸ்வன்பதோ நாஸ்தி மே அமிர்தம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீபதோ அப்படின்னா கேட்கறதுக்கு நாஸ்தியமே அமிர்தம், அது போரும்னே ஆக மாட்டேங்க. அவ்வளவு அமிர்தமா இருக்கு. நாஸ்தினா இல்லை, என்ன இல்லை, போரும்னு தோண மாட்டேங்கிறது. கேட்கறதுக்கு எனக்கு போரும் கேட்டதெல்லாம் போரும் அந்த மாதிரி தோண மாட்டேங்கிறது. அந்த மாதிரி அமிர்தமா இருக்கு உங்களோட வந்து நீங்க உங்களோட வைபவங்கள் எல்லாம் கேட்கறதுக்கு எனக்கு அவ்வளவு அமிர்தமா இருக்கு அப்படிங்கிற. ஓ ஜனார்தனா, again please describe in detail the mystic power of your opulence. I am never satiated in hearing about you. போருன்னே ஆமாட்டேங்கிறது. நீங்க இன்னும் நிறைய சொல்லுங்க. For the more I hear, the more I want to taste the nectar of your words. இன்னும் சொல்ல இன்னும் ஆர்வம் தான் அதிகமா வருது. நமக்கு ஏதோ சாப்பிட்டா பசி அடங்கும் சொல்லுவா இல்லையா? இது அப்படி இல்ல. எவ்வளவு நான் கேட்டுக்கிறேனோ இன்னும் ஆர்வம் தான் எனக்கு அதிகமாயிட்டே போறது. ஜனார்தன், உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறவும். உம்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது
உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். எல்லாம் சிம்பிளா தான் இருக்கும். இப்பதான் இனிமே எல்லாமே ஸ்லோகலாம் அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிடும் இந்த சாப்டர். ஓகே, 17-18 என்ன சொல்லியிருக்காரு பார்க்கலாம். அர்ஜுனா ரிக்வெஸ்ட் டு ஹியர் மோர் அபவுட் கிருஷ்ணாஸ் க்ளோரிஸ். இன்னும் அவரோட வைபவம் எல்லாம் கேட்டுக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுறாரு இவர். ப்ளீஸ் டிஸ்கிரைப் இன் டீடைல் த மிஸ்டிக் பவர் ஆஃப் யுவர் ஆப்லன்ஸ். மிஸ்டிக் பவர்னா யாருக்கு சொல்லுவானா, ஆக்சுவலி யோகா எல்லாம் பயிற்சி பெற்று நான் காற்றில் மிதக்கிறேன், தண்ணீர் மேல் நடக்கிறேன், லைட்டா ஐ வில் ஃபீல் மைசெல்ஃப் லைட், ஐ ஜஸ்ட் ஃப்ளை. இதெல்லாம் மிஸ்டிக் பவர்ஸ் ஆஃப் யோகிக் பிராக்டிஸ். அதெல்லாம் பண்ணுவா. பகவானுக்கு யோகா பண்ணனே இல்லை. பகவான் கேன் டூ அண்ட் டேக் இட். ஸ்மாலஸ்ட் ஆஃப் ஸ்மால் ஃபார்ம், லார்ஜஸ்ட் ஆஃப் லார்ஜ் ஃபார்ம், பிக்கெஸ்ட் ஆஃப் பிக்கெஸ்ட், என்ன வேணா ஃபார்ம் எடுக்கலாம். அதனால மிஸ்டிக் பவர் அவர்கிட்ட இருக்குன்னு. So please describe in detail the mystic power of your opulence. I am never satiated in hearing about you. போருன்னே ஆக மாட்டேங்கிறது. For the more I hear, the more I want to taste the nectar. அதிகம் கேட்க இன்னும் அந்த நெக்டர்னா என்னது, அவ்வளவு அமிர்தமா இருக்கு, அது இன்னும் சுவைக்க நான் விரும்புகிறேன். நெக்டர் ஆஃப் யோர் வேர்ட்ஸ். இதுல என்ன கொடுத்திருக்கு, அட்வான்டேஜஸ் ஆஃப் ஹியரிங் கிருஷ்ணாஸ் ஆப்லன்ஸ். அது பகவானோட இது கேட்க என்ன வருது, என்ன அட்வான்டேஜ், நமக்கு என்ன பெனிஃபிட்னா, ஒன் இஸ் நெவர் சேஷியேட்டட் பை ஹியரிங் அபவுட் கிருஷ்ணா. போரும் ஆக மாட்டேங்கிறது, அதுதான் பெனிஃபிட். ஏன்னா இன்னும் கிளாஸ் அட்டன் பண்ணோம், இன்னும் நாளைக்கு வேற கிளாஸ் 11th சாப்டர். சப்போஸ் நீங்க 10th முடிஞ்சிருக்கலாம், நாளைக்கு 11th இன்னும் நான் அவர் காட்டியே கொடுக்க போறாரு, விஸ்வரூப தரிசனமே காட்ட போறாரு. ஸோ ஐம் வெயிட்டிங். நாளைக்கு எப்போ 7 மணி ஆகும் நம்ம கிளாஸ் வரணும், அந்த மாதிரி ஒரு லெவல்ல கொண்டு வந்துடுவார் கிருஷ்ணா நம்மள. ஸோ more you to hear about him, இன்னும் கேட்கணும் ஒரு ஆர்வம் தான் இன்க்ரீஸ் ஆகுது. ரெஃபர்ஸ் பாகவதம் 1.1.19 சௌனகா ரிஷி டு சுத கோஸ்வாமி. அதுலயும் பாகவதத்தையும் கொடுத்துருக்கு. Thus by remembering Krishna one can relish great nectar. இதுல இதுக்கப்புறம் இங்க வருதுன்னு நினைக்கிறேன். அட்வான்டேஜ் ஆஃப் கிருஷ்ணா ஆப்லன்ஸ் கேட்கறதுக்கு என்னது, ஹியரிங் இன்க்ரீசஸ் ரிமெம்பரன்ஸ். எவ்வளவு நம்ம கேட்கிறோமோ பகவானை அவ்வளவு நினைவு கொள்ள முடியும். ஒரே ஒரு வாட்டி தான் கேட்டோம், 18 days கேட்டோம், போறோம், இனிமேல் level 2 எல்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு உட்காருவா. என்னாகும், மறந்தும் போயிடுவா. அந்த 18 days என்ன படிச்சோன்னு மறந்துடும். கிருஷ்ணன் நினைவுக்குள்ளது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். திரும்பி அந்த 18 days இருக்கட்டும், இல்ல level 2 இருக்கட்டும், நீங்க level 5 level 6 போனாலும் இதெல்லாம் திரும்பி கேட்கலாம். இதை நீங்க பாக்கலாம். ஆக்சுவலி பழைய ஸ்டூடெண்ட் நிறைய பேர் அட்டன் பண்ணுவா. நான் இந்த மாதாஜி அட்டன் பண்ணுவா, ஜெயஸ்ரீ மாதாஜி அட்டன் பண்ணுவா, நானும் அட்டன் பண்ணுவேன். இப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ வி ஆல்சோ அட்டன். level 1 இருக்கட்டும், level 2 இருக்கட்டும், வி கீப் ஆன் அட்டெண்டிங். இல்லாட்டி மாதாஜி இப்ப level 5 முடிச்சுட்டாங்க, இதனால இப்ப level 2 நம்மளோட இதுல கிளாஸ்ல அட்டன் பண்றாங்கனாக்கா பிகாஸ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அபவுட் கிருஷ்ணா தான். நாட் பிகாஸ் ஷி நோஸ் மீ, என்னோட ஃப்ரெண்ட் எல்லாம் ஒண்ணும் இல்ல. ஆன்மீகத்தை there is no friendship. ஆனா இன்ட்ரெஸ்ட் அபவுட் நோயிங் கிருஷ்ணரோட இந்த ஸ்லோகம்லாம் படிக்கிறதுக்கு அவ்வளவு ஆர்வம், பகவானை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு அவ்வளவு ஆர்வம். ஏன்னா படிக்க என்ன ஆகும், இந்த மாதிரி அட்டென்ட் பண்ண கேட்க பகவானோட நினைவு கொள்றதுக்கும் ஈஸியா இருக்கும். எந்த நேரம் பகவானை நினைவு கொள்ளலாம். அண்ட் ஆல்வேஸ் திங்க் ஆஃப் கிருஷ்ணா. இதனால என்ன ஆகுது, thus by remembering Krishna one can relish great nectar. இப்போ இவ்வளவு நம்ம நிறைய பகவானை பத்தி கேட்கிறோம், நினைவு கொள்ளுறோமோ அவ்வளவு ஆனந்தமா ஃபீல் பண்ணலாம். So why Arjuna wanted to hear more about all pervading opulences of Krishna? ஏன் நம்மளுக்கு ஆசையா இருக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு? சந்தேகப்பட்டாரா? நீ எல்லாம் சொல்ற, ஆனா எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு, சொல்லி பார்க்கலாம், இன்னும் எதுல எல்லாம் இருக்க சொல்லுவா, அந்த மாதிரி நினைச்சாரா? இல்ல நான் ஐ எம் சம்படி கிரேட், நான் சும்மா ஆள் இல்ல, நீ சொல்லு பார்க்கலாம், கேட்கிறேன், இல்ல லைனா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு எல்லாம் கிடையாது. பக்தர்கள், நம்மள மாதிரி பக்தர்கள் இன்னமும் பகவானை ஒரு பெரிய ஆப்புலன்ஸ் எல்லாம் இருக்கான்னு சந்தேகத்தோட தான் நம்ம இன்னும் இருக்கோம். ஏன்னா பகவானுக்கு எல்லா ஆப்புலன்ஸும் இருக்கு, அவர் கிரேட் தான் சொல்ற 3 வாய் என்ன பண்ணும், அவருக்கு ஆஃபர் பண்ணாம நம்ம சாப்பிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போறது கிடையாது, ஏன்னா ரொம்ப தூரம் இருக்கு, அதெல்லாம் பரவாயில்ல. ஜபம் இன்னைக்கு மூடு இல்ல, இன்னைக்கு ஜபம் பண்ணல, 4 நாளுக்கு அப்புறம் சரி இன்னைக்கு மூடு இருக்கு பண்ணலாம். ஏன்னா பகவானை மறந்துடுறோம். ஏன்னா வேற விஷயங்கள்லாம் நமக்கு இம்பார்ட்டண்டா படுறது, அந்த சீரியல், வெளியில போறது, மார்க்கெட் போறது, அதெல்லாம் இம்பார்ட்டன்ட். அப்புறம் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு நான் ஃப்ரீ, அப்ப கிளாஸ் அட்டன் பண்றேன். அந்த அவளை பத்தி சொல்றேன், நாட் ரெகுலர்லி அட்டன் பண்றவங்களே சொல்லல. அப்ப என்ன ஆயிடுது, ப்ரையாரிட்டி எப்போ இன்க்ரீஸ் ஆகும், இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும், எதுல நமக்கு ஆர்வம் இருக்கோ அதுலதான் ப்ரையாரிட்டி இன்க்ரீஸ் ஆகும். நீங்களே பார்க்கலாம், இப்ப நீங்க நல்லா தைக்கிறீங்கன்னு நினைக்கலாம். அப்ப என்னது, சும்மா உட்காரும்போது சரி அதை என்ன டிவி தானே பாத்துங்க, தைச்சுட்டே பண்ணுவாங்க. ஏதோ என்னது இந்த ஸ்வெட்டர் மாதிரி இந்த தைக்கிறது, இல்ல இப்ப ஒரு குக்கிங்கா இருக்கலாமே, நான் நல்லா சமைக்கிறேன், இப்ப ஏதோ ஒரு பொருளை பார்த்தா இதுல அந்த மாதிரி பண்ணா இன்னும் நல்லா டேஸ்டா இருக்குமோ, ஏன்னா அப்படி நீங்க சமைச்சு பார்க்கலாமே. ஏன்னா நமக்கு அதுல ஆர்வம் இருக்கு. ஆர்வம் இருக்கிறதுனால நம்ம அதையே பண்ணணும் தோணும். அதே போலதான் கிருஷ்ணனோட கதை இதெல்லாம் கேட்கும்போது இதுல ஆர்வம் வருதுன்னா we will not wait. அது மார்க்கெட் அப்புறம் வைக்கலாம், வேற இல்ல அது அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த கிளாஸ் முடிக்கலாம், அந்த மாதிரி பண்ணுவாங்க. சோ நமக்கு ஆர்வத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு we have to keep on remembering Krishna. So 10.16 Arjuna is already satisfied with the understanding of Krishna. Arjuna is already satisfied. அவர் முதல்லயே அவருக்கு தெரியும். சாப்டர் 2வது சாப்டர்லயே சிஷ்யஸ்தே அகம், நான் உங்களுடைய சிஷ்யன்,
எனக்கு வந்து என்னது நல்லது நீங்க சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் இன்னமும் கேட்க கேட்க அவருக்கு ஆசை. ஆல்ரெடி சாட்டிஸ்ஃபைட் வித் அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் கிருஷ்ணா அண்ட் ஹஸ் நோ டவுட் அபவுட் கிருஷ்ணாஸ் பொசிஷன். அவர் தான் சுப்ரீம், எல்லாம் தெரியும். இருந்தாலும் ஃபார் சேக் ஆஃப் காமன் பீப்புள் நமக்கு அட்வான்டேஜ் ஆகும். அவர் கேட்க கேட்க என்ன ஆகுதுன்னா, நம்ம படிக்கிறோம் இல்லையா, இப்ப நமக்கு அடுத்த ஜெனரேஷன் படிப்பாங்க, நம்ம பசங்க படிப்பாங்க, அவங்க பசங்க படிப்பாங்க, நமக்கு முன்னாடி இந்த மூதாதையரும் படிச்சிருக்காங்க பகவத்கீதா. அப்ப இந்த மாதிரி காமன் மேனுக்கு இன்னும் புரியறதுக்கு வேண்டிதான் அர்ஜுனன் கேட்கிறா போல். இதெல்லாம் டிராமா, எல்லாம் கிருஷ்ணரோட டிராமா தான். அவர் சூத்திரதாரி. இந்த மாதிரி கிருஷ்ணரை அர்ஜுனனை கேட்க வச்சு இவர் சொல்லி, ஏன்னா அவர் தெரியும், அர்ஜுனனுக்கு தெரியும், இருந்தாலும் அவரை வச்சு கேட்க சொல்லி இவர் எக்ஸ்பிளைன் பண்றார். வரப்போற ஜெனரேஷன்லாம் அதை படிக்கணும் அப்படின்னு. ஸோ ஃபார் த சேக் ஆஃப் காமன் பீப்புள் நமக்கு எல்லாம் வேண்டிதான் அது நடக்கிறது. 10.16 கொடுத்துருக்கு. 10.17 ஃபார் சேக் ஆஃப் மெட்டீரியலிஸ்ட். நம்மளாம் இன்னும் மெட்டீரியல் உலகத்துல தான் இருக்கும். எனக்கு என்ன பண்ணா எது திருப்தி ஆகும், நான் இதெல்லாம் படிக்கிறேனே, ஆஹா எனக்கு நல்லா அருள் புரியுங்க, நான் எல்லாம் பகவத்கீதா ஸ்லோகா எல்லாம் சொல்றேன், டெய்லி அட்டன் பண்றேன், எனக்கு ஏதோ நல்லது வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து இருக்கும். இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஒண்ணு இல்லையா, ஒரு பெருமை இருக்கும், ஏதோ புகழ், எதுக்கோ ஒரு ஆசை இருக்கும். பொருளா நம்ம ஆசைப்படலனாலும் யாராவது ஓ நல்லா அட்டன் பண்றீனே, இதெல்லாம் பண்றியா அப்படின்னா சொல்லித்தனா நமக்கு ஒரு பெருமை வரும். அது மெட்டீரியலிஸ்ட். நம்ம எல்லாம் பகவானை திருப்திப்படுத்துறோமோ இல்லையோ, என்ன திருப்திப்படுத்துறேன் இந்த மாதிரி. அப்புறம் எனக்கு 10.17 இன்னும் என்ன சொல்லியிருக்காரு, ஃபார் பர்சனல் அப்சார்ப்ஷன். அர்ஜுனா வாண்ட்ஸ் டு நோ ஹவு ஷால் ஐ கான்ஸ்டன்ட்லி திங்க் ஆஃப் யூ. நீங்க ஆல்ரெடி கிரேட் தான், எனக்கு வந்து உங்களை பத்தி எப்பவும் நினைக்கணும், அதுக்கு நீங்க ஏதாவது சொல்லுங்க. அப்ப அது பர்சனல் தானே, அதுக்கு நீ தான் நிறைய பக்தி பண்ணும் அப்படின்னு விட்டுருக்கலாம் பகவான். இல்ல சரி, நான் அதுக்கு நான் உனக்கு வந்து காட்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னது இறங்கி வரார். அப்ப அவருக்கு வந்து நினைவு கொள்ளணும், அர்ஜுனனுக்கு எப்பவும் நினைவு கொள்ளணும்னா பகவான் இன்னும் நிறைய ஆப்பலன்ஸ் எல்லாம் பண்ணி காட்டுங்க அப்படின்னு. அப்புறம் டு டேஸ்ட் த நெக்டர், வாண்ட்ஸ் டு ஹியர் மோர் அண்ட் மோர் அண்ட் டேஸ்ட் த நெக்டர் ஆஃப் ஹிஸ் வேர்ட்ஸ். பகவானோட வேர்ட்ஸ் எல்லாம் கேட்க அவ்வளவு ஆனந்தப்படுறேன். அது வேண்டி இது 10.18 சொல்லியிருக்கு. ஸோ 16, 17 அண்ட் 17 2 ரீசன் அண்ட் 18 இதெல்லாம் அர்ஜுனா சொல்றேன். இப்போ வந்து செக்ஷன் டி போயிடலாம். 19ல இருந்து 42. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். மணி உள்ளது, ஏன்னா கிடுன்னு படிச்சுன்னு போகலாம். நான் அதுலயும் இருக்கேன் இதுலயும் இருக்கேன் அப்படின்னு. ஆக்சுவலி பார்த்தா இதுல நம்ம level 1 கோர்ஸ்ல இருக்கட்டும், level 2லயும் கூட உங்களுக்கு வேண்டி சேஞ்ச் பண்ணேன். ஆக்சுவலி நிறைய ஸ்லோகாவே போட்டேன், இல்லாட்டா அந்த ஒரு சார்ட் மாதிரி இருக்கும், சார்ட் தான் படிப்போம் நாங்க. அப்ப வந்து இது வந்து இல்ல level 2 இல்லையா, நல்லாவே ஸ்லோகம் படிக்கலாம்னு சொல்லிட்டு அதெல்லாம் போட்டிருக்கேன். ஓகே, கிருஷ்ணாஸ் ஆப்புலன்ஸ் அதான் படிக்க போறோம். கிருஷ்ணா டிஸ்கிரைப்ஸ் த மோஸ்ட் ப்ராமினன்ட் அமங் ஹிஸ் லிமிட்லெஸ் ஆல் பர்வேடிங் ஆப்புலன்ஸ். பகவான் எங்கெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம வந்து கைவிட்டு எண்ணி எல்லாம் பார்க்க முடியுமா? முடியவே முடியாது. அன்லிமிட்டட், லிமிட்லெஸ். பகவான் இருக்கிற இடம் எல்லாம் அவ்வளவு. அதுல இருக்காரு, இதுல இருக்கு, அப்புறம் இதுல இல்லையா, ஓ அதுலயும் இருக்காரு, அப்புறம் இது அதுலயும் இருக்காரு, அப்படின்னு சொல்லிட்டே போலாம். இருந்தாலும் ப்ராமினன்ட் ஒன் எது வந்து இம்பார்ட்டண்டா இருக்கோ அது மாத்திரம் வந்து சொல்ல போறார். கிருஷ்ணர் தமது வரம்பற்ற எங்கும் நிறைந்த செல்வ செழிப்புகளில் மிக முக்கியமானதை விவரிக்கிறார். நேம்ஸ் இஸ் opulence and then explains that these opulences simply indicate a fraction of his glory. எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு சொல்றாரு. ஏதோ ஒரு சாம்பிள் மாதிரி நான் உனக்கு சொன்னேன், இது அதுலயும் இருக்கேன் இதுலயும் இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய சொல்லிட்டு இவ்வளவு ஸ்லோகாஸ் 19ல 42 வரைக்கும் சொல்லிட்டு என்ன சொல்றேன், ஏதோ கொஞ்சம் வந்து சாம்பிள் மாதிரி உனக்கு சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இடத்துல நான் வந்து பரவி இருக்கேன் அப்படிங்கிறார். சோ அவருடைய செல்வ செழிப்புகளுக்கு பெயரிட்டு பின்னர் இந்த ஐஸ்வர்யங்களில் அவரது மகிமையின் ஒரு பகுதியை மட்டுமே குறிக்கின்றன என்பதை விளக்குகிறது. Because he pervades and suppose the entire universe with a mere fragment of his total potency. அவருக்கு இருக்கிற ஃபுல் சக்தியில ஒரு சின்ன பாகத்தை இப்படி தடிச்சு விட்டா எப்படி இருக்கும், அந்த ஆப்புலன்ஸ் தான், அந்த இது செழிப்போடு தான் நான் வந்து உனக்கு எல்லாம் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏனெனில் அவர் தமது முழு ஆற்றலின் ஒரு துண்டுடன் முழு பிரபஞ்சத்தையும் ஊடுருவி ஆதரிக்கிறார். அது தமிழ்லாம் கொஞ்சம் லைஃபண்டா வரும். எஸ், ஓ இது பண்ணிடணும். 90. எஸ், யார் படிக்கணும்? படிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்த தே கதயிஷ்யாமி திவ்யாஹ்யாத்ம விபூதயः பிராதான்யதः குருஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ குருஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்ய மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குருனா குரு வம்சத்து பசங்க தானே இவங்கலாம். அதுல சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் said yes, I will tell you. அவர் கேட்க மாத்திரத்தை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா என்ன புரிஞ்சுக்கணும் நம்ம இதுல இருந்துன்னா, பக்தர்களா இருந்தா போறோம், வேற ஒரு நமக்கு குவாலிபிகேஷன் வேண்டாம். நான் வந்து அவருடைய பக்தரா இருந்ததுன்னா நம்ம கேட்ட மாத்திரத்துல கொடுக்க போறாரு. ஆனா அதுக்கு நான் அவருடைய கரோடு பத்தி ஆனோ அந்த மாதிரிலாம் கேட்கக்கூடாது. அவரை பத்தி நான் எனக்கு கேட்கணும், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கேன், பாகவதம் கூட எனக்கு படிச்சா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா வேற ஏதோ ஒரு உங்களுக்கு வந்து வித்தின் ஃபியூ டேஸ் வித்தின் ஃபியூ ஹவர்ஸ்ல உங்களுக்கு ஏதோ காதுல வரும், அந்த ஒரு கிளாஸ் நடத்துறாங்க பாகவதம். ஏதோ ஒரு பகவானை பத்தி கேட்கறதுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருந்தா போதும்.
அது வந்து அவருக்கே நமக்கு அது கேட்க கூட வேண்டாம், மனசுல அந்த ஆர்வம் இருந்தா போறோம். அவரே தட்டி எழுப்பி இதா அது இருக்கு, ஏதோ ஒரு விதத்துல அவர் வந்து நம்ம இதை காட்டி கொடுத்துருவார். அது இன்னும் நீங்க எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஐ ஹவ் எக்ஸ்பீரியன்ஸ் தட். அதனால நான் சொல்றேன், எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு இது வரும். So என்ன சொல்றேன், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் எஸ், ஐ வில் டெல் யூ ஆஃப் மை ஸ்ப்ளெண்டரஸ் மேனிஃபெஸ்டேஷன், பட் ஒன்லி ஆஃப் தோஸ் விச் ஆர் ப்ராமினென்ட். ரொம்ப இம்பார்ட்டண்டா உள்ளது மாத்திரம் தான் சொல்ல முடியும். அர்ஜுனா ஃபார் மை அப்ளன்சஸ் லிமிட்லெஸ், எல்லாத்தையும் சொல்றதுக்கு நேரம் இல்ல, உனக்கும் உட்கார்ந்து எல்லாம் கேட்கறதுலாம் முடியாது. எதைதான் நான் விடுறது, எதைதான் சொல்றது, அதனால இம்பார்ட்டன்ட் மந்த்ஸை மாத்திரம் நான் வந்து சாம்பிள் மாதிரி சொல்றேன் அப்படிங்கிற. புருஷோத்தமனான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு விளக்குகிறேன், உனக்கு கூறுகின்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப்போகின்றேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றவை, நிறைய இருக்கு, சொல்லிட்டே போலாம் அப்படின்னு. கிருஷ்ணா. எஸ், படிங்க மாதாஜி நெக்ஸ்ட். அகம் ஆத்மா குடாகேஷ சர்வபூதாஷயஸ்திதः அகம் ஆதிஷ்ச மத்யம் ச பூதானாம் அந்த ஏவ ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்த ஏவச்ச, அந்தமும் நான் தான், ஆதியும் நான் தான். அந்தம்னா முடிவு, ஆதினா ஸ்டார்டிங், எல்லாத்தையும் நான் தான் பரவி இருக்கேன்னு சொல்றேன். ஐ எம் த சூப்பர் சோல். உங்களுடைய ஒரு ஹிருதயத்துக்குள் ஒரு உயிர்வாழினா ஒரு எறும்பும் ஒரு உயிர்வாழி தான், யானையும் உயிர்வாழி தான், திமிங்கலம், மனிதர், அப்படி 84 lakh ஸ்பீஷீஸ் ஒரு உயிர்வாழிலையும் நான் தான் பரமாத்மாங்கிற ரூபத்துல, 4 கை ரூபத்துல எல்லாரோட ஹார்ட்லயும் இருக்கேன். So I am the super soul, Arjuna, seated in the hearts of all living entities. I am the beginning, starting, I am the middle, and I am the end of all beings. So Arjuna, எல்லா உயிர்களின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பரமாத்மா நானே. எல்லா உயிர்களின் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் நானே. சில வேர்ட்ஸ் எல்லாம் பார்த்தாவே நமக்கு புரிஞ்சிடும் என்ன சொல்றாரு அப்படின்னு. இப்போ சான்ஸ்கிரிட் எல்லாம் வந்துடும் நமக்கு, இதெல்லாம் ஸ்லோகா படிக்க சான்ஸ்கிரிட்டே வந்துடும் நமக்கு. எஸ், நெக்ஸ்ட் யார்? ஆதித்யானாம் அகம் விஷ்ணோர் ஜோதிஷாம் ரவிரம் சுமான் மரீச்சிர்மருதாம் அஸ்மி நக்ஷத்ராணாம் அகம் சசி. இனிமேலாம் ஆரம்பிச்சிடும், எல்லாம் எதுல எல்லாம் இருக்கேன்னு. ஒரு லைன்லயும் அவர் என்னமா இருக்காருன்னு நம்ம உங்களுக்கு நினைவு இருக்கல. ஜெயஸ்ரீ மாதாஜி எல்லாம் லைனா தான் முடிப்போம். லெவல் 1லயே அப்படிதான் எல்லாம் ஸ்லைடே இருக்கு. நான் அதை டிலீட் பண்ணல, வச்சிருக்கேன், அந்த ஸ்லைடும் வச்சிருக்கேன். ஆனா ஐ தாட் இதெல்லாம் ஒரு நெட்ல இருந்து எடுத்து போட்டு இதெல்லாம் காப்பி பண்ணி இதெல்லாம் போட்டு கொஞ்சம் ஒரு நாளைக்கு நான் 2-3 நாள் ஆச்சு, இதெல்லாம் கொஞ்சம் இது எஃபர்ட் போட்டு இல்ல படிக்கலாமே, அழகா இருக்கே. இப்ப லெவல் 2ல இதெல்லாம் படிக்கிறதுக்கு தான், இதுதான் அழகு. நம்ம எல்லாம் ஒன்னும் மிஸ் பண்ணக்கூடாது. சோ ஆதித்யானா அகம் விஷ்ணு. ஆதித்யா 12 ஆதித்யர்கள் இருக்கு அப்படின்னா, இந்த சூரியன் வந்து நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க ஒரு சூரிய உதயம் உங்களுக்கு வந்து உங்க வீட்டுல எல்லாம் தெரியறது அப்படின்னா, ஒரு ஜனவரி நம்ம இது இருக்கும் இல்லையா, பொங்கல் வர டைம்ல இது அப்பதான் வந்து இதுக்கு போகும், என்னது 6 மாசத்துக்கு டுவர்ட்ஸ் நார்த் போகும். அது போகும்னா நம்ம நம்ம வந்து எக்லிப்டிக்கா இருக்கிறதுனால நம்ம அந்த மாதிரி சுத்துறோம் நம்ம பூமி. அப்போ சூரியன் வர்றது போறது நம்ம பேசிக்கிறோம். ஆனா சூரியன் எல்லாம் வரது இல்லை, ஒண்ணும் இல்ல, ஒரே இடத்துலதான் இருக்கு, நம்ம சுத்தின்னு இருக்கோம். அப்போ நமக்கு வந்து சூரியன் ஒரு இடத்துல அப்படி. அப்போ 12 மாசத்துல 12 இடத்துல உங்களுக்கு காணும். ஒரு மாசம் பார்த்தா அதுக்குள்ள ஈஸ்ட் இங்க வந்துட்டா, அதுக்குள்ள பார்த்தா இங்க ஈஸ்டா, அதுக்குள்ள இங்க ஈஸ்டா, திருப்பி அது உத்தராயணம் தட்சிணாயணம் அதெல்லாம் மாறி வரும். அதனால 12 ஆதித்யர்கள்ல நான் வந்து விஷ்ணுவா இருக்கேன். ஜோதிஷாம் ரவி ராம்சுமா, இந்த மீனிங்கே பார்க்கலாம். ஆஃப் த ஆதித்யாஸ் ஐ எம் விஷ்ணு. ஆஃப் லைட், நல்ல வெளிச்சமா இருக்கிறதுல ஐ எம் ரேடியன்ட் சன், நான் சன், சூரிய கடவுளும் நான் தான். ஆஃப் த மருத்ஸ் அப்படின்னா என்னது, காற்று, ஐ எம் மரீச்சி. இந்த புயல் காற்றெல்லாம் மிஸ் ஆகுது, அதுல நான் மரீச்சியா இருக்கேன். அண்ட் அமங் த ஸ்டார்ஸ், நிறைய இது இருக்கேன், நட்சத்திரங்கள், அதுல நான் மூணா இருக்கேன் அப்படிங்கிற. ஒரு லைனுக்கும் அவர் எதுல எல்லாம் இருக்கேன். சசி, அகம் சசி அப்படின்னா அகம்னு நிறைய வரும். என்னது, அகம் விஷ்ணு, ஜோதிஷாம் ரவீர் அம்சுமான், மரீச்சிர் மருதாம் அஸ்மி, நான் தான் மருத்தா இருக்கேன். நட்சத்திரம் அகம் சசி, நான் தான் வந்து சசினா இது மூன். எஸ், படிங்க மாதாஜி நெக்ஸ்ட். வேதானாம் சாம வேதோஸ்மி தேவானாம் அஸ்மி வாசவஹ இந்திரியானாம் மனசாஸ்மி பூதானாம் அஸ்மி சேதனா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆஃப் த வேதாஸ், வேதங்கள் எவ்வளவு வேதம் இருக்கு? 4 வேதம். சாம வேதம், யஜுர் வேதம், அப்புறம் அதர்வ வேதம், ரிக்வேதம். இந்த மாதிரி இதுல வந்து நான் எந்த வேதமா இருக்கேன்? சாம வேதமா இருக்கேன். ஆஃப் த டெமிகாட்ஸ், இருக்கிற டெமிகாட்ல நான் யாரா இருக்கேன்? இந்திரனா இருக்கேன், த கிங் ஆஃப் ஹெவன். அப்புறம் சென்சஸ்,
இவ்வளவு புலன்கள் இருக்கே, கண்ணு காது மூக்கு எல்லாம் இருக்கே, அதுல நான் யாரா இருக்கேன்? மைண்ட், மனசா இருக்கேன். அண்ட் இன் லிவிங் பீயிங்ஸ், யாரெல்லாம் உயிர் வாழிகள் இருக்காங்களோ அதுல யாரா இருக்கேன் நான்? லிவிங் ஃபோர்ஸ், கான்சியஸ்னஸ். நம்ம வந்து ஒரு உயிர் மூச்சை விட்டு இருக்கோம், அதனாலதான் ஒரு கான்சியஸ் லெவல்ல இருக்கோம் நம்ம. சோ அது அந்த லிவிங் ஃபோர்ஸ், அதுதான் நான் தான் அது. வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் ஸ்வர்க மன்னனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர் வாழிகளில் நான் உயிர் சக்தி. அது உணர்வு, கான்சியஸ்னஸ். எஸ். रुद्राणां शङ्करस्सास्मि वित्तेषो यक्ष रक्षसां वसुनां भावकशास्मि मेरुह शिखरिणाम् अहम्. हरे कृष्ण माताजी. மேருக்கு அப்புறம் இந்த மேரு புள்ளி புள்ளி மேரு. இருக்குல்ல, அதான் மேருன்னு இருக்கு இல்லையா? ரூன்னு வந்து அதே நினைவு வச்சுக்கணும். இந்த ரூ இல்ல ராதான் இருக்குன்னா இப்ப மேரகன்னு சொல்லலாம். இப்ப இந்த ரூன்னு இருக்கிறதுனால ஊ, அப்போ ஹூ, மேரு ஹூ அப்படி சொல்லணும். தேங்க்யூ மாதாஜி. இது சான்ஸ்கிரிட் தான், அதனால. ஓகே. அப்புறம் இந்த ருத்ரானாம் சங்கரஸ்சாஸ்மி, ஆஃப் ஆல் த ருத்ராஸ், 11 ருத்ரர்கள்ல நான் வந்து சிவனா இருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சிவனும் அவர் தான். சோ நம்ம எல்லாம் நாங்களும் சிவைட்ஸ், நாங்களும் சிவனை வழிபடுவோம். கிருஷ்ணர்லாம் வைஷ்ணவதான் வழிபடுவாங்க. டிஃபரன்ஸே இல்ல. அவரே சொல்றார், சிவன் யாரு? நான் தான் சிவன். இருக்கிற ருத்ரர்கள சிவனே, சிவன்கிறது நானே தான். ஆஃப் த யக்ஷ ராட்சசர்கள்ல ஐ எம் த லார்ட் ஆஃப் வெல்த். குபேரா, குபேர் வந்து ராட்சசர் அந்த குலத்துலதான் வரவர். அப்ப நான் வந்து குபேரனாவும் இருக்கேன். எல்லாம் இதுல இருக்கும், உங்களுக்கு பிக்சர்லாம் இருக்கும். ஆஃப் த வசூஸ், வசு அதுதான் வசுதான் 11 நினைக்கிறேன். ஐ எம் ஃபயர். நான் வந்து அக்னி, அக்னி தேவன் யாரு? நான் தான். அண்ட் ஆன் த மவுண்டன்ஸ், மவுண்ட் மேரு, இது மேருமலை நான் தான். இருக்கிற மவுண்டனை வச்சு மவுண்டன்ல பார்த்தா மேருமலை நான் தான். எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான். யக்ஷராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரன். வசுக்களில் நான் நெருப்பு அக்னி. மலைகளில் நான் மேரு, மேருமலை. எஸ், படிங்க மாதாஜி. புரோதசாம் ச முக்யம் மாம் வித்தி பார்த்த ப்ரஹஸ்பதிம் சேனானீனாம் அகம் ஸ்கந்தஹ சரசாம் அஸ்மி சாகரஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதோ சொன்னேடா? நான் சொல்லல மாதாஜி, யாரோ சொன்னா மாதாஜி, வேற ஏதோ மாதாஜி. ஏனோ சத்தம் கேட்டு. ஓகே, நான் எல்லாம் அதெல்லாம் ஸ்கிரீன்ல மூடிட்டு இது மாத்திரம் தான் பாத்துட்டு இருக்கேன் நான். ஆனா எனக்கு சத்தம் மாத்திரம் தான் கேட்கறது. யார் படிக்கிறேன்? ஆஃப் பிரீஸ்ட். பிரீஸ்ட் என்னது? இந்த இதெல்லாம் மந்திரம் எல்லாம் சொல்லி எல்லாம் பண்றாங்களே. ஓ அர்ஜுனா, நோ மீ டு பி த சீஃப் பிரகஸ்பதி. எல்லாம் அந்த முனிவர்கள்ல வச்சு சீஃபா யாரு? பிரகஸ்பதி யாரோ அது நான் தான். ஆஃப் ஜெனரல்ஸ், இந்த சண்டை போட்டு பேட்டில் எல்லாம் வீரத்தை காட்டுறாரு யாரு? கார்த்திகேயா. முருகன்கிறது அதுவும் நான் தான். கார்த்திகேயா இதுல என்ன போட்டு வித்தி பார்த்தமே பிரகஸ்பதியும் சேனானீனம், சேனைகளை அகம் ஸ்கந்தா, முருகன் தான் அப்படிங்கிற. நம்ம ஆனா முருகன் முருகன் அப்படிங்கிறோம். அது கிருஷ்ணரே சொல்ற, நான் தான் முருகனா உங்களுக்கு வேற ஒரு உருவத்தை நான் தோற்றம் அளிக்கிறேன். முருகாங்கிற பேர் இருக்கு. இப்ப நமக்கே இருக்கும் இல்லையா? நம்ம வந்து வீட்டுல நம்ம பசங்களுக்கு அம்மா, நம்ம வந்து அம்மா. இப்ப நம்ம தங்கை எல்லாம் நமக்கு இருந்தா நம்ம அக்கான்னு கூப்பிடுவா. அதே ஆளுதான் ஒரு அக்கான்னு கூப்பிடுற ஒரு மனுஷா இருப்பா. பசங்கள்லாம் அம்மான்னு கூப்பிடுவா. இல்ல நமக்கு இன்னும் பேரம்பேத்தி எல்லாம் இருந்ததுன்னா அவங்க பாட்டின்னு கூப்பிடுவாங்க. நம்ம அம்மா அப்பா இருந்ததுனாக்கா ஐயோ குழந்தைய வாங்க அப்படி இப்படின்னு கூப்பிடுவா. சோ ஒரே ஆளுக்கு இவ்வளவு பேர் இருக்கிறப்ப கிருஷ்ணருக்கு ஒரு உருவம் எடுத்துட்டு ஒரு பேர் தான். அப்ப ஸ்கந்தன்கிறதும் கிருஷ்ணர் தான். ஐ எம் கார்த்திகேயா அண்ட் ஆஃப் பாடிஸ் ஆஃப் வாட்டர். தண்ணி எல்லாம் நிறைய தண்ணி இருக்கேன். அது நான் எதா இருக்கேன்? குளமா குட்டையா இல்லை சாகரம். ஐ எம் ஓஷன் அப்படிங்கிற. எஸ், படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. महर्षीणां भृगुर् अहं धीराम् अस्म्येकम् अक्षरं यज्ञानां जपयज्ञोऽस्मि स्थावराणां हिमालयः. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞம் அஸ்மி. நான் தான் இருக்கேன். எதுல? யஜ்ஞம். எவ்வளவு யஜ்ஞம் பண்றாங்க, யாகம் பண்றாங்க. அதுல வந்து ஜப யஜ்ஞம். ஜப்பாங்கிறது ஒரு யஜ்ஞமா. நம்ம நினைச்சுக்கோ இதெல்லாம் ஜப்பான்னா ஒரு சிம்பிள் தானே நினைக்கிறோம். இல்ல, அவ்வளவு பவர் இருக்குன்னு. யாகம் யஜ்ஞம் பண்ணனா இவ்வளவு சாமகிரி போட்டு எவ்வளவு நேரம், எவ்வளவு அதுல நெய் விட்டணும், அதுக்கு அந்த உச்சியெல்லாம் போடுவா. அதெல்லாம் ஹவிசு அது இது எல்லாமே போடணும். அது பண்ணினாதான் அவர் யஜ்ஞமே பண்ணி முடிச்ச ஒரு இது வரும். ஏன்னா ஃபுல் பலன் கிடைக்கும். ஆனா நான் வந்து ஜபமாவும் இருக்கேன். இருக்கிற யாகம் யஜ்ஞத்துல ஜபம்ங்கிற ஜப யஜ்ஞம் நான் தான். அதனால ஜபம் பண்ணாலே அவ்வளவு நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கும். யாகம் பண்ண பெனிஃபிட் நம்ம ஜபத்துல கிடைக்கும். அதான் லெவல் 1லயே வந்து ஜபம் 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 ஜபம்னு ரொம்ப நம்ம வந்து அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும்.
நம்ம வந்தவன் முதல்ல படிக்கிறவளுக்கு தெரியாது. ஸோ ஜபத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுத்து அது வந்து அப்பவே ட்ரெயின் பண்ணிடணும். ஸோ யஜ்ஞானம் ஜப யஜ்ஞம் அஸ்மி, நான் தான் அந்த யஜ்ஞம், அந்த ஜபங்கிற யஜ்ஞத்துல இருக்கேன் அப்படின்னு. ஸ்தாவராணம் அந்த என்னது பிளான்ட்ஸ்ல எல்லாம் நான் வந்து பிளான்ட் இல்லை சாரி இமாலய மலை. ஓகே, இதெல்லாம் படிக்கலாம். ஆஃப் த கிரேட் சேஜஸ் ஐ எம் பிருகு. ஆஃப் வைப்ரேஷன் ஐ எம் த டிரான்சென்டென்டல் ஓம். அதிர்வுகள் நிறைய இந்த சவுண்ட் அதிர்வுகள் இருக்கும் இல்லையா, அதுல என்னது ஓம் சொன்ன எவ்வளவு அதிர்வு வருதோ அந்த ஓங்கிற அதிர்வுகள்ல அந்த சத்தத்துல நான் இருக்கேன். ஆஃப் சாக்ரிஃபைஸ் யாகம் யஜ்யம் அது பண்றதுல ஐ எம் சாண்டிங் ஆஃப் த ஹோலி நேம் ஜபத்துல இருக்கேனா. அண்ட் ஆஃப் இம்மூவபிள் திங்ஸ், அதான் ஸ்தாவரானம்னா இம்மூவபிள், அது மூவ் ஆகாது இல்லையா, மலைகள்லாம் அப்படியே ஸ்திரமா இருக்குமே, அதனால அது என்னது நான் ஹிமாலய மலையா இருக்கேன். மகாரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓங்காரம், யாகங்களில் நான் திருநாம ஜபம், அசையாதவற்றில் நான் இமயமலை. மாதாஜி டவுட், இப்ப மேரு மலை சொன்னீங்க, இமயமலை, இது ரெண்டுத்துக்கும் டவுட் எனக்கு கொஞ்சம். மலைன்னு கேட்டதுனால மேருமலை. ஆனா இப்ப நீங்க ஆக்சுவலி பார்த்தோம்னா மேருமலை எங்க இருக்கு, நீ ஜியோகிரபியில பார்த்தோம்னா தெரியாது, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது ஆன்மீக மலை. ஆன்மீகத்துல ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்கைலாம் சொல்றேன். நம்ம எந்த ஜியோகிரபி குளோப் எல்லாம் எடுத்து பார்த்தா எங்க இருக்கு ஸ்பிரிச்சுவல் ஸ்கை காட்ட முடியுமா, அவங்களால காட்ட முடியாது. ஏன்னா இன்னும் அவங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணல. சோ மேருமலை இருக்குன்னு நம்ம ஸ்கிரிப்சர்ல படிக்கிறோம். அண்ட் இமயமலை அசையாதவற்றுள் இமயமலையா இருக்கேன். மலைதான், ஆனா அசைபவை அசையாதவை, அதுல நான் வந்து இதா இருக்கேன். ஆனா மேருமலை மலையாவே நான் அதுலதான் இருக்கேன். அந்த மேருமலை வச்சுதானே பார்க்கடல் எல்லாம் கிடைச்ச எல்லாம் பண்றாங்க. மேருமலை, ஆமா ஆமா. ஓகே ஓகே ஓகே, படிங்க மாதாஜி. யார் படிக்கணும்? நான் தான் மாதாஜி, சுதந்திர தேவி தான் படிக்கணும். அஸ்வத்தஹ சர்வ விருஷாணாம் தேவர்ஷீணாம் ச நாரதஹ கந்தர்வாணாம் சித்ராதஹ சித்ரதஹ சித்தானாம் கபிலோ முனிஹ. சாரி மாதாஜி, திருத்தி சொல்றேன். இப்ப வந்துடும் உங்களுக்கு, படிக்க படிக்க வரும். ஓகே, அப்ப என்ன சொல்றேன், அஸ்வத்த மலை என்னது, சாரி மரம். சர்வ விருக்ஷானம், விருக்ஷனா என்னது மரங்கள். அப்ப மரங்கள்ல நான் யாரா இருக்கேன், பேனியன் ட்ரீயா இருக்கேன். அஸ்வத்தா மரம் சொல்லலாம். அண்ட் ஆஃப் த சேஜஸ் அமங் த டெமிகாட்ஸ்ல வந்து சேஜஸ், நான் இருக்கிற சேஜஸ்ல நான் யாரு, டெமிகாட்ஸ் எல்லாம் சேஜஸ், ஏன்னா முனிவர்களும் ஒரு டெமிகாட் தான். ஒரு இதுல பாத்தீங்கன்னா அதுல யாரா இருக்கேன், இவ்வளவு சேஜஸ் இருக்காங்க, நான் நாரதரா இருக்கேன். ஆஃப் த காந்தர்வாஸ் ஐ எம் சித்ரரதா. அண்ட் அமங் பெர்ஃபெக்டட் பீயிங்ஸ் ஐ எம் த சேஜ் கபிலா. ஃபுல்லா எல்லாமே வந்து நல்லா படிச்சு என்ன சொல்லுவா, பகவானோட அவதாரம் தான் கபில அவதாரம். அந்த இது பார்த்தோம்னா அவங்க அம்மாக்கே வந்து எடுத்துரைப்பார், என்னது எப்படி நான் இருக்கணும், வாட் இஸ் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு அவ அம்மா வந்து சொல்லி கொடுப்பார். சோ நான் வந்து கபில முனிவராகவும் இருக்கேன் அப்படிங்கிற. எல்லா மரங்களில் நான் அரச மரம், தேவ ரிஷிகளில் நான் நாரதன், கந்தர்வர்களில் நான் சித்ரதன் போட்டிருக்குது, சித்ரரதன். சித்தர்களில் நான் கபில முனி. இப்ப சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் சேம் தான், மேபி கொஞ்சம் ஏதோ ஒரு சட்டில் டிஃபரன்ஸ் இருக்கும். பட் சித்தர் அப்படின்னு சொல்லி நம்ம நார்மல் இதுல தமிழ்ல படிக்கிறோம் இல்லையா, சித்தர் அவ யாரு, முனிவர் தான். மேபி ஏதோ கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கலாம், அதனால சித்தர்ன்னு சொல்றா. முனிவர்னு சொல்லிட்டு ரிஷிகள், முனிவர், சித்தர் அப்படின்னு பேரு டிஃப்ரெண்டா இருக்கு. எஸ், படிங்க மாதாஜி. உச்சைஸ்ரவசம் அஸ்வானாம் வித்திமாம் அமிர்தோத்பவம் ஐராவதம் கஜேந்திராணாம் நராணாம் ச நராதிபம். ஆஃப் ஹார்சஸ், குதிரைகள்ல வச்சு நான் யாரு, நோ மீ டு பி உச்சைஸ்ரவான்னு ஒரு குதிரை பேரு, அதுதான் நான். யாகங்கள் யூஸ் பண்ணுவா. ப்ரொடியூஸ் டூரிங் த சர்னிங் ஆஃப் த ஓஷன் ஃபார் நெக்டர். அந்த மாதிரி டைம்ல அவ உச்சைஸ்ரவஸ் வந்தது வெளியில, இந்த பார்க்கடல் களையும் போது உச்சைஸ்ரவஸ் வந்தது, ஐராவதம் வந்தது, லக்ஷ்மி வந்தாங்க, லக்ஷ்மி கூடி வந்தாங்க, நெக்டர் வருது, பாய்சன் வருது, எல்லாம் அந்த கடையும் போது எல்லாம் வருது இல்லையா. அதுல வந்து சர்னிங் பண்ணும்போது பார்க்கடல் கடையும் போது உச்சைஸ்ரவஸ் வந்தது. சோ நான் உச்சைஸ்ரவசம் இருக்கேன், அந்த மாதிரி ஒரு குதிரையாவும் நான் தான் இருக்கேன். ஆஃப் லார்ட்லி எலிஃபென்ட்ஸ் ஐ எம் ஐராவதம். அண்ட் அமங் மென் ஐ எம் த மொனார்க். அப்படின்னா கிங்,
நான் தான் வந்து சேனாதிபதி இல்ல என்னது நராதிபம்ல நான் வந்து இது கிங் என்ன சொல்லுவாங்க இதுல என்ன கொடுத்து நராணாம் நராதிபம் அது என்ன மனிதர்களில் மன்னன். மனிதர்களில் நான் வந்து கிங். அப்ப அந்த ஏன்னா அந்த மாதிரிதான் இருந்தது. இப்பத்த மாதிரி பாலிடிக்ஸ் மாதிரி அப்போ கிடையாது. கிங்னா என்னது அவ்வளவு காட்லியா இருப்பாங்க, அவங்க ஆன்மீகத்துல அவ்வளவு திளைச்சு எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வந்து பிகாஸ் அந்த ஹேரார்கில உங்க அப்பாவுக்கு இதா இருந்திருப்பாங்க, இவ ராஜகுமாரா இருந்திருப்பாங்க, அப்பாவோட இதெல்லாம் டெத் ஆன அப்புறமோ இல்ல அவரை வந்து விட்டு போன அப்புறம் இவங்க வந்து ராஜா ஆவாங்க அந்த மாதிரி. ஆனா தெய்வீக குவாலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கும். சோ நான் வந்து மன்னனாவும் இருக்கேன். மனிதர்கள்ல நான் மன்னனா இருக்கேன். எஸ், படிக்க மாட்டேன். आयुधानामहं वज्रं धेनूनाम् अस्मि कामधुक् प्रजनश्चास्मि कन्दर्पः सर्पाणाम् अस्मि वासुगीः. ஹரே கிருஷ்ணா. அப்ப என்னது வெப்பன்ஸ், ஆயுதம் நம்மளே சொல்லுவோமே, ஆயுதானாம் அகம். என்னது அகம்னா நான் எதா இருக்கேன், வஜ்ரம். அது எவ்வளவு ஆயுதங்கள் இருக்கு இல்லையா, அதுல நான் வஜ்ரம் ஆயுதமா இருக்கேன். ஆஃப் வெப்பன்ஸ் ஐ எம் த தண்டர்போல்ட். அமங் கவுஸ் தேனுனா கவு. அஸ்மி காமதுக் காம என்னது சுரபி கவ், சுரபி பசுவா இருக்கேன். அமங் கவுஸ் ஐ எம் சுரபி. ஆஃப் காசஸ் ஆஃப் ப்ரோக்ரியேஷன் ஐ எம் கந்தர்பா. இந்த நிறைய மனிதர்கள்லாம் பிறக்குறாங்களே, அப்ப அது என்ன நார்மலா எல்லாம் பிறக்க முடியாது இல்லையா, அப்ப கந்தர்பா அந்த அவரோட ஒரு இது இருக்கணும், இஃபெக்ட் இருக்கணும். அந்த கியூபிட் அப்படின்பா இங்கிலீஷ்ல. சோ அந்த மாதிரி நான் இருக்கேன். அப்புறம் த காட் ஆஃப் லவ் கந்தர்பா. அண்ட் ஆஃப் சர்பன்ஸ், நாகங்கள்ல நான் யாரா இருக்கேன், வாசுகி நாகமா இருக்கேன். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம், பசுக்களில் நான் சுரபி, இனவிருத்தியாளர்களில் நான் காமதேவனான மன்மதன். இப்ப இந்த மாதிரி பேர் போட்டதான் நமக்கு புரியும். இங்க கந்தர்பாவும் என்ன புரியல. காமதேவனான மன்மதன். சர்ப்பங்களில் பாம்புகளில் நான் வாசுகி. எஸ், படிங்க மாதாஜி. அனந்தசாஸ்மி நாகானாம் வருணோ யாதசாம் அகம் பித்ருணாம் அர்யமா ஆசாஸ்மி யமஹ சம்யமதாம் அகம். யமனாவும் நல்லா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஆஃப் த மெனி ஹூடட் நாகாஸ், நிறைய தலையெல்லாம் இருக்குமாமே, அந்த மாதிரி நாகங்கள்ல நான் அனந்த சேஷன், அனந்த நாகம், அனந்த சேஷனா இது தலை, அனந்த நாகமா இருக்கேனா. அண்ட் அமங் த அக்வாட்டிக்ஸ், உயிர்வாழிகள், இதுல தண்ணிக்குள்ள உயிர்வாழியா இருக்கிறது என்னது, ஐ எம் த டெமிகாட் வருணா. ஆஃப் டிபார்ட்டட் ஆன்செஸ்டர், மூதாதையர், நம்ம இறந்து போன மூதாதையர்ல நான் யாரா இருக்கேன், ஆரியமா. மேல நமக்கு மேல பூ உலகம், அதுக்கு மேல பூவர் உலகத்துல ஆரியமா இருக்கார், அது ஆரியமாவும் நான் தான். அண்ட் அமங் த டிஸ்பென்சர் ஆஃப் லா அப்படின்னா இது, நம்ம இறந்து போயாச்சுன்னா அங்க ஒரு மேல இருக்க ஒரு கோர்ட், அங்க வந்து நீ என்னெல்லாம் பாவம் பண்ண, என்னெல்லாம் புண்ணியம் பண்ண, சித்திரகுப்தன் எழுதி அந்த கணக்கெல்லாம் பார்த்து நீ எங்க அனுப்பணும், அவனை பாதாளத்துல அனுப்பணுமா இல்ல எங்க அனுப்பணும் அவ இது பண்ணுவா, டிசைட் பண்ணுவா. சோ அந்த மாதிரி லா மெயின்டைன் பண்ற அது என்னது, யமன் தானே அதெல்லாம் பாத்துக்கிற. சோ யமனாவும் நான் தான் யமனாவும் இருக்கேன், இந்த லார்ட் ஆஃப் டெத். நாகங்களில் பல தலையுடைய பாம்புகளில் நான் அனந்தன். நீர்வாழினங்களில் நான் வருணதேவன். முன்னோர்களில் நான் ஆரியமா. நீதிபதிகளில் நான் மரணத்தின் அதிபதியான யமன். சொல்லிட்டே போறார். படிங்க மாதாஜி. பிரகலாதஸ்மி தைத்யானாம் காலஹ கலயதாமகம் ருகானாம் ச மிருகேந்திரோ அகம் ஐனதேயஷ பக்ஷினாம். என்னது பிரகலாத மகாராஜோட நம்ம ஸ்டோரி கட்டிருக்கோம். நான் பிரகலாதனாவும் இருக்கேன் அப்படிங்கிற. அமங் த தைத்ய டிமாண்ட்ஸ் ஐ எம் டிவோட்டட் பிரகலாதா. என்னது அசுர குலத்தை தானே இந்த குழந்தை பிறந்திருக்கு, ஆனா ஃபுல் பகவானுடைய அம்சமோட அந்த மாதிரி ஒரு ஐஸ்வர்யத்தோட அது பிறந்திருக்கு. நான் பிரகலாத மகாராஜா இருக்காரு, அவரும் நான் தான் அப்படிங்கிற. அமங் சப்டியர்ஸ் ஐ எம் டைம். காலம் வந்து பதில் சொல்லுவோமே, சோ காலமும் நான் தான். அமங் தீஸ் இது என்னது மிருகத்துல நான் என்னவா இருக்கேன், லயன். அண்ட் அமங் பேர்ட்ஸ் ஐ எம் கருடா. தைத்திய அசுரர்களில் பக்தியில் சிறந்த பிரகலாதன் நான். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன். எஸ். பவதாமஸ்மி ராமஹ சஸ்திரப்ருதாம் அஹம் ஜஷானாம் மகரஷ்சாஸ்மி ஸ்ரோதசாம் அஸ்மி ஜாஹ்னவி. ஹரே கிருஷ்ணா. ஆஃப் பியூரிஃபையர்ஸ், இது மாதிரி காற்று இது சுழற்றி இப்படி போச்சுன்னா எலக்ட்ரிசிட்டி கிரியேட் ஆகும் இல்லையா. சோ ஆஃப் பியூரிஃபையர்ஸ் ஐ எம் த விண்ட்.
காற்று எப்படி ஒரு அப்படியே பதம் போயிட்டே இருக்கும். அதுக்கு ஒன்றும் இட் டசன்ட் கெட் கண்டாமினேட்டட். காற்று ஒரு சாக்கடையில இருந்து ஒரு துர்நாற்றம் வருதுன்னா அப்படி போனா ஒரு மல்லிகைப்பூ கடை வந்ததுன்னா அந்த நல்ல ஸ்மெல்லையும் அப்படியே இழுத்துன்னு போயிட்டே இருக்கும். பட் இந்த காற்று டசன்ட் கெட் அஃபெக்டட். அந்த மாதிரி நான் வந்து காற்றாவும் இருக்கேன், பியூரிஃபை பண்றேன். ஆஃப் த வீல்டர்ஸ் ஆஃப் வெப்பன், கையில ஆயுதத்தை வைத்து நான் வந்து ஒரு இதா இருக்கேன். எனது ஆயுதத்தை வைத்து நான் எல்லாத்தையும் பண்றேன்னா அதுல யாரா இருக்கேன்? நான் ராமராவும் இருக்கேன். ஃபிஷஸ், அப்ப வந்து நான் ஷார்க் இருக்கிற நிறைய உயிர் அந்த அக்வாட்டிக்ஸ், அது என்னது மீன்களில் நான் ஷார்க், அதுக்கு என்ன பேர் தமிழ் கொடுத்துருக்கேன்? மகர மீன். ஓகே. அண்ட் ஃப்ளோயிங் ரிவர்ஸ் ஐ எம் த கேஞ்சஸ், நான் வந்து கங்கா நதியா இருக்கேன். அதான் கங்கைக்கு அவ்வளவு பவித்திரம்னு சொல்லிட்டு நம்ம இன்னைக்கும் வந்து அது இது ரொம்ப என்னது we give importance to கங்கா தண்ணி. ஏன்னா அவர் வந்து கங்கையில அவர் தான் இருக்கார் அப்படின்னு. சோ தூய்மைப்படுத்துப்பவற்றில் நான் வாயுனா அது காற்று. ஆயுதம் தரித்தவர்களில் நான் ராமன். மீன்களில் நான் மகர மீன். இதுக்கு வந்து மகர மீன் பேர். பாயும் நதிகளிலே நான் கங்கை. படிங்க மாதாஜி நெக்ஸ்ட். சர்காணாம் ஆதிர் அந்தஷ்ச மத்யம் சைவாஹம் அர்ஜுன அத்யாத்ம வித்யா வித்யானாம் வாதஹ பிரவதாம் அகம். பிரவததாம் அகம். பிரவததாம் அகம். அகம் அகம் எல்லாத்தையும் வருது. நான் சொல்றவர். of all creations I am the beginning and the end and also the middle. இதுக்கு முன்னாடி வந்திருக்கு இந்த ஸ்லோகத்துல. நான் எல்லாத்தையும் நான் படிக்கிறேன், ஆனா அதுலயும் நான் இருக்கேன். எதுல? முதல்லயும் நான் இருக்கேன், நடுவுலயும் இருக்கேன், எண்ட்லயும் நான் தான் இருக்கேன். ஓ அர்ஜுனா, of all sciences I am the spiritual science of the self. நான் அப்படிங்கிறது இருக்கேன். சுய நான் வந்து எப்படி நீங்கள்லாம் என்னது ஒரு ஆத்மா பரமாத்மா எந்த ஒரு நாலேஜ் கொடுக்குற அந்த சயின்ஸ்ல நான் இருக்கேன். அண்ட் அமங் லாஜிஷியன்ஸ் ஐ எம் த கன்க்ளூசிவ் ட்ரூத். வாதக பிரவதத்தாம் அகம். வாதம் இது லாஜிஷியன்ஸ் போட்டிருக்காங்க தெரியல. வாதம் பிரதிவாதம் எல்லாம் பண்றது நான் ட்ரூத்தா இருக்கேன். உண்மைதான் வெல்லும் அப்படின்லாம் நம்ம சொல்றோமே, அது ட்ரூத்தா நான் தான் இருக்கேன். எல்லா படைப்புகளின் ஆதியும் அந்தமும் நடுவும் நானே அர்ஜுனா. அறிவில் நான் ஆத்மாவை பற்றி அறிவு. விவாதிப்போரில் நான் முடிவான உண்மை. இது லாஜிஷியன்ஸ் ஏன் போட்டிருக்கு தெரியல. லாஜிஷியன்ஸ் ஓகே. அப்ப வந்து நான் உண்மையிலேயே நான் தான் இருக்கேன். உண்மையை வெப்பம் வெல்லும். இங்க லாஜிஷியன்ஸ் தான் போட்டிருக்கு. எஸ், படிங்க மாதாஜி. அக்ஷராணாம் அகாரோஸ் அஸ்மி த்வந்த்வ சமாசிகஸ்ய ச அகம் ஏவாக்ஷயः காலோ ஆதாஹம் விஸ்வதோ முகः. அக்ஷராணாம், அக்ஷரம் என்னது? எழுத்துக்கள். ஆஃப் லெட்டர்ஸ் ஐ எம் த லெட்டர் ஏ. அது இங்கிலீஷ்ல ஏ போட்டிருக்கேன், நம்ம தமிழ்ல என்னது ஆ. அதுல அந்த லெட்டர்ல நான் இருக்கேன். அண்ட் அமங் காம்பவுண்ட் வேர்ட்ஸ், ஒரு கூட்டு சொற்கள், அதுல எப்படி இருக்கேன்? ஐ எம் டுவெல் காம்பவுண்ட், இரட்டை சொற்களா இருக்கேன். ஐ எம் ஆல்சோ இன்எக்ஸாஸ்டிபிள் டைம், காலம். இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், காலம் நான் தான். காலம் அஸ்மி, நான் தான் காலமா இருக்கேன் அப்படிங்கிறது. அண்ட் ஆஃப் கிரியேட்டர்ஸ் ஐ எம் பிரம்மா. பிரம்மாவுக்கு தானே அந்த படைப்பை கொடுக்கறது அந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்திருக்காரு, எல்லாம் படைப்பை நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு. அப்புறம் பிரம்மாவும் அவர் தான் இருக்காரு. அவரோட எனர்ஜி பிரம்மா கொடுக்கலன்னா பிரம்மா இங்க படைக்க போறாரு. சோ அந்த எனர்ஜி எல்லாம் பிரம்மாட்ட கொடுத்து பிரம்மாவை படைக்க வைக்கிறார். சோ எழுத்துக்களில் நான் முதல் எழுத்தாகிய ஆ. கூட்டு சொற்களில் நான் துவந்துவனா இரட்டை சொற்களா இருக்கேன். தீராத காலமும் நானே. படைப்பாளிகளில் நான் பிரம்மா. சோ வருணனா இருக்கேன், பிரம்மாவா இருக்கேன், எல்லாம் அவர் தான். அவர். எஸ், படிங்க மாதாஜி. மிருத்யுஹு சர்வஹரச்சாஹம் உத்பவஸ்ச பவிஷ்யதாம் கீர்த்திஹி ஸ்ரீவாக்ஸ நாரீணாம் சம்ருதிர் மேதாத்ருதிஹி ஷமா. ஸ்மிருதிர், சம்ஸ்மிருதிர், ஸ்மிருதிர் மேதாத்ருதிஹி ஷமா. க்ஷமா. I am all devouring death. And I am the generating principle of all that is yet to be. நான் தான் வந்து ஒரு உயிர் போறதுன்னா அதுவும் நான் தான். அண்ட் அதான் யமனும் நான் தான் சொல்லிட்டாரு. And I am the generating principle of all that is yet to be. இன்னும் என்னெல்லாம் பிறக்க போறதோ அதுவும் அந்த சக்தியை நான் தான். Among women, லேடிஸ், ஃபீமேல்ஸ்ல நான் யாரா இருக்கேன்? ஃபேம். யாரோ நம்ம எல்லாம் ஃபேமஸ் ஆறோமே எதுலயோ, நல்லா சமைக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, ஏதோ இருக்கும் இல்லையா, அந்த ஒரு திறன் கொடுக்கறதும் பகவான் தான். ஃபார்ச்சூன், ஒரு லேடிஸ் பகவான் லேடி ஆஃப் த ஹவுசஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ஏன்னா லக்ஷ்மி அப்படிதான் நம்ம கன்சிடர் பண்றோம் இல்லையா. நம்ம வீட்டு லக்ஷ்மி, நம்ம புதுசா கல்யாணம் பண்ணியிருந்தா வழக்கேத்து எல்லாம் சொல்லுவோம்.
இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபார்ச்சூன் நல்லது கொண்டு வரா. நம்ம வீட்டுல மருமகளா இருக்கட்டும், பெண்ணு பிறந்தாலும் சரி, இல்ல ஃபீமேல் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இல்லையா? நம்ம அந்த மாதிரி கொடுக்கும்போது ஐஸ்வர்யம், அந்த பெண்கள் வந்து ஐஸ்வர்யம் கொடுக்குறாங்க, ஃபார்ச்சூன். அது எப்படி நான் தான் அந்த மாதிரி கொடுக்க வைக்கிறேன். அப்புறம் ஃபைன் ஸ்பீச், லேடிஸ் வந்து அழகா வந்து எடுத்து கரெக்டா அது சொல்லுவா. ஜென்ஸ்க்கு அவ்வளவா வராது, பேச்சு அவ்வளவா வராது, ஏதோ சொல்லி முடிச்சுட்டு போயிட்டே இருப்பா. இன் ஜென்ரல், ஜஸ்ட் சேயிங் இன் ஜென்ரல். சில பேர் மோதி மாதிரி இருந்தா நன்னாவே பேசலாம். நம்ம தமிழ்நாட்டுல யாரு இருக்கா, என்ன பேரு, ஒரு பேரு பாலிட்டிக்ஸ்ல அண்ணாமலை, அவனும் ஆண் பண்ணதானே, நல்லா பேசுறான். அந்த மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி எக்ஸெப்ஷனல் கேரக்டர்ஸ் இருக்காங்க. பட் இன் ஜெனரல் லேடிஸ் ஒரு கன்வின்ஸ் பண்ணி பேசணும்னா அந்த லேடிஸ்க்கு அந்த திறன் கொடுக்கறது அந்த பகவானோட அம்சம் இருக்கு அவங்க கிட்ட. நான் தான் அதை வந்து பண்ணி அதெல்லாம் அவங்களுக்கு அந்த அனுகிரகம் கொடுக்குறேன். ஃபைன் ஸ்பீச், மெமரி, நமக்கு எல்லாம் மெமரி இருக்கும். யாரோ நம்மளை வந்து துன்புறுத்தி இருந்ததுன்னா, நான் எப்படி இருந்தேன், எனக்கு இப்படி துன்புறுத்தினா தெரியுமான்னு அப்படியே நினைவு பண்ணி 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 பூதாகரமா ஆக்கிவிடுவோம். நம்ம மறக்கவே மாட்டோம் அது. ஸோ மெமரியும் நம்ம பகவான் தான் கொடுத்துருக்கோம். இன்டெலிஜென்ஸ், அஃப்கோர்ஸ் யூ ஆர் ஆல் வெரி இன்டெலிஜென்ட். அப்போ அதுவும் பகவான் தான் கொடுத்துருக்கா. ஸ்டெட் ஃபாஸ்ட்னஸ், இதுக்கு என்ன கொடுத்துருக்கு? ஞாபக சக்தி, அறிவு, உறுதி. உறுதி, ஸ்டெட் ஃபாஸ்ட், உறுதி. நம்ம நினைச்சா போறோம். நம்ம உறுதியா இருந்தோம்னு அப்படி இல்லை. லேடிஸ்க்கு வந்து நல்ல ஒரு மனது தைரியம் எல்லாம் ஜாஸ்தி, மனசு நல்ல இதா வச்சுட்டு அவங்களால பண்ண முடியும். ஜென்ஸ் எல்லாம் அவ ஆக்சுவலி பார்த்தா அவ தான் வீக்கர் செக்ஸ். ஆனா நமக்கு தான் வீக்கர் செக்ஸ்ன்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம என்னது இது கிடையாது, ஸ்ட்ரென்த், பிசிக்கல் ஸ்ட்ரென்த் நம்ம கம்மி, அதனால வீக், நம்ம எல்லாம் வீக் அப்படிங்கிறாங்க. ஆனா மனதளவுல பார்த்தா நம்ம தான் பயங்கர ஸ்ட்ராங். நமக்கு வேலைக்காரி, நம்ம வீட்டுல வேலைக்கு வந்தாலும் அவங்களோட லைஃப்லயும் பார்க்கலாம். புருஷன் வந்து குடிச்சு பணம் கொடுக்காம இருப்பான், அவ பாவம் 10 பாத்திரம் தேய்ச்சாவது அந்த குழந்தைகளை வளர்த்து எல்லாம் நம்ம பிராக்டிக்கலாவே பார்க்கலாம். பகவான் சொல்றதுல எல்லாம் தப்பு கிடையாது, அவரே சொல்றார். அப்ப இந்த மாதிரி பெண்கள்ல இருக்கிறது இந்த குணங்கள் எல்லாமே நான் தான் அப்படிங்கிறார். ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் இல்ல. சோ மெமரி, இன்டெலிஜென்ஸ், ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் அண்ட் பேஷன்ஸ். பொறுமை, எவ்வளவு பொறுமை நமக்கு இல்லையா? நானே பெருமையா சொல்லிக்கிறேன், பொறுமை தான். டெஃபினெட்லி எல்லாரும் பொறுமை. ஏன்னா படப்படான்னு பேசிடுவோம், ஆனா நம்ம பொறுத்துக்கலாம்னு ரொம்ப பொறுமை. அது நம்ம மாத்திரம் இல்ல, நம்ம மாமியாரா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், பாட்டியார், எல்லாம் நம்மள எல்லாருமே ஃபீமேல் கேட்டகரியில தான் வரும். பொறுமை ஜாஸ்தி. சோ நானே எல்லாவற்றையும் அழிக்கும் மரணம், உருவாக்குபவை அனைத்திற்கும் உற்பத்தியாளனும் நானே, அழிக்கிறதும் நானே, உற்பத்தி செய்யறதும் நானே. பெண்களில் புகழ், அதிர்ஷ்டம், அழகிய பேச்சு, ஞாபக சக்தி, அறிவு, உறுதி மற்றும் பொறுமையும் நானே. எஸ், படிமதி. பிருஹத் சாம ததா சாம்னாம் காயத்ரி சந்தசாம் அகம் மாசானாம் மார்கசீர்ஷோஹம் ஷீர்ஷோ அகம் ருதுனாம் குசுமாகரஹ. மாசானாம் அப்படின்னா இந்த மாதத்தில் நான் மார்கழி, எல்லாம் பாட்டெல்லாம் கேட்டிருக்கோம் இல்லையா? மாதங்களில் அவள் வசந்தம், அந்த பாட்டு தான். சோ இதுதான் மார்கசீர்ஷோ அப்படிம்பாங்க. மார்கசீர்ஷனா மார்கழி கிடையாது. அந்த மார்கழினா நமக்கு டிசம்பர் 15 அதுல இருந்தா வரும், ஜனவரி 15 வரைக்கும். ஆனா இது மார்கசீர்ஷம் நவம்பர்ல இருந்து வரும். இது வந்து ஹிந்து கேலண்டர் பாத்தீங்கன்னா எல்லாம் டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ் இருக்கும், நம்ம தமிழ்ல சொல்ற போல பேர் இருக்காது. இப்போ மார்கசீர்ஷனா நவம்பர் 21ல இருந்து டிசம்பர் 2021 வரைக்கும் இருக்கும். சோ அந்த காலத்துல நல்லா பூத்து குலுங்கும், பிளசண்டா இருக்கும், வெதரும் பிளசண்டா இருக்கும், வேர்வே இருக்காது, நல்லா இருக்கும். அந்த காலம் நான் தான் அப்படிங்கிறேன். சோ இந்த ஹிம்ஸ், வேதங்கள் சொல்றதுல நான் சாம வேதமா இருக்கேன். ஐ எம் த பிருஹத் சாமா ஆஃப் த போயட்ரி, போயம்லாம் இருக்கேன், அதுல நான் காயத்ரி மந்திரமா இருக்கேன். காயத்ரியோட அந்த ஒரு மீட்டர் இருக்கும், ஒரு மீட்டர். அந்த மீட்டர்ல வந்து சொல்லுவாங்க அதான் சந்தஸ், இதெல்லாம் பேர் இருக்கும். ஆஃப் மந்த்ஸ், மாதங்கள்ல நான் வந்து மார்கசீர்ஷ அதுலயே போட்டிருக்கேன், நவம்பர் அண்ட் டிசம்பர். அண்ட் ஆஃப் த சீசன்ஸ் நான் ஃப்ளவர் பேரிங் ஸ்பிரிங். சாமவேத மந்திரங்களில் நான் பிருஹத் சாமம், கவிதைகளில் நான் காயத்ரி, மாதங்களில் நான் மார்கசீர்ஷ நவம்பர் டிசம்பர், பருவங்களில் நான் மலர்கள் நிறைந்த வசந்த காலம். சொல்றாங்கல்ல. எஸ். யூதம் சலயதாம் அஸ்மி தேஜஸ்வினாம் அகம் ஜெயோ அஸ்மி விவசாயோ அஸ்மி சர்வம் சத்வவதாமகம். I am also the gambling of cheats. பொறுமா, யாரோ கேம்பிள் பண்றாங்கன்னா அந்த ஒரு எல்லாராலையும் எல்லாம் இது பண்ண முடியாது, கேம்பிள் பண்ண முடியாது. ஏமாறி நம்மள இப்ப இதுலயே பார்த்தோம். நம்ம பாண்டவர்கள்ல வந்து அவ கேட்கிறா இல்லையா, கௌரவர்கள் வந்து அவனுக்கு துரியோதனுக்கும் விளையாட தெரியாது. என்ன பண்ணிட்டான், மாமாவை கொண்டு வந்துட்டான், சகுனி மாமா கூட நீ விளையாடுன்னு சொல்லிட்டான். பாண்டவர்களுக்கும் விளையாட தெரியாது. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ கிருஷ்ணனுக்கெல்லாம் சொல்லக்கூடாது, ஏன் நீங்க என்னது இந்த பணத்தை வைத்தெல்லாம், பணம் வைத்து பண்றதெல்லாம் ரொம்ப தப்பான காரியம் அப்படின்னு சொல்லுவோம். அதனால
என்ன மாதாஜி? இல்லைங்க மாதாஜி, ஒண்ணும் இல்ல மாதாஜி. இப்போ வந்து அந்த மாதிரி சொல்லிடுவான். ஆனால் கிருஷ்ணருக்கு தெரியாம நம்ம விளையாடணும். கிருஷ்ணருக்கு தெரியாம இருக்க முடியுமா? நம்மளே வந்து வீட்டுல எல்லாம் பண்ணினாலும் சரி, நம்ம நினைக்கிறதுல இருந்து பகவான் உள்ள உட்காந்துக்காரு. நீங்க என்ன நினைக்கிற உள்ள, அதுவும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். அப்படி நினைச்சுட்டு கிருஷ்ணர் தெரிய வேண்டாம்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் தெரியாம விளையாடுறாங்க இவங்க. இவங்களுக்கும் விளையாட தெரியாது, அதனால தான் தோத்து போனாங்க. கிருஷ்ணர் சொல்லவே செய்யறாரு, என்ன கேட்டிருக்கலாம் இல்லையா, என்ன கூப்பிட்டுருக்கலாம். துரியோதனை எவ்வளவு சமத்து, அவன் தெரியும் அவன் விளையாட தெரியாதுன்னு கூப்பிட்டான். மாமாவை கூப்பிட்டு மாமா வச்சு விளையாடினான். இங்க எனக்கு தெரியும், பிகாஸ் பீங் அ காட் ஐ நோ ஹவு டு கம் அவுட் ஆஃப் இட். என்ன ட்ரிக் பண்ணி நான் வெளியில வந்துடுவேன். ஆனா எனக்கு தெரியாம அவங்க விளையாடுறாங்க, எனக்கு என்ன தெரியாம இருக்கா, நானும் உட்காந்துருந்தேன். சரி எப்போ கூப்பிடுறாங்களோ இப்ப நம்ம போனா போறோம் அப்படின்னு உட்காந்துருந்தேன். தோத்து குளிச்சு எல்லாத்தையும் வித்து எல்லாத்தையும் பணம் வைத்து எல்லாமே இழந்தாங்க. சோ பகவானோட அனுகிரகம் இல்லாம நான் தனியா பண்றேன்னா இட்ஸ் லைக் நம்ம ஏதோ ஸ்கிரிப்சர்ல பாகவதம் வருது, நம்ம ஹோல் பாடி இருக்கு, இந்த ஹோல் பாடியில ஒரு அங்கம் போயிடுது. இப்போ இந்த கை வெட்டி போயிடுதுன்னா, இப்போ இங்க இருந்து ஆம்ல இருந்தோ இங்க இருந்து போயிடுதுன்னா தட் பிகம்ஸ் யூஸ்லெஸ். ஏன்னா மெயின் பாடியில இருந்து அது போயிடுது. அதுக்கப்புறம் ப்ரோஸ்டேட் ஹேண்ட் அண்ட் லெக் எல்லாம் போட்டுக்கலாம், பணத்தை கொடுத்து எல்லாம் வாங்கிக்கலாம். பட் அது பிளாஸ்டிக் தான், அது ஒரு ஒன்னும் அந்த உணர்ச்சி இருக்காது, ஒன்னும் இருக்காது. சோ மெயின் பார்ட் அதுதான் பகவான். பகவான் தான் மெயின். அதுல நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட். நம்ம இல்ல பகவான் வேண்டாம்னு சொல்லிட்டு நம்ம கழண்டு போயிட்டோம்னா நமக்கு யூஸே இல்ல. நமக்கு ஒரு பவரும் கிடையாது, ஒண்ணும் பண்ண முடியாது. அது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால இதெல்லாம் வரும், பாகவதத்துல வரும், எல்லாத்தையும் இதே கான்செப்ட் தான் வந்துட்டே இருக்கும். சோ கேம்பிள்லயும் என்னது, நான் அந்த ஒரு திறன் இருக்குல்லையா, அந்த கேம்பிளிங் பண்ற ஒரு திறனும் நான் தான் அப்படிங்கிறேன். பகவான் அப்படி சொல்றாரு. சோ சீட்டிங் தானே இல்லையா, ஏமாத்தி பிழைக்கணும். கேம்பிள் அதுதானே, ஏமாறி என்னது என்ன சொல்லுவாளே, முதல்ல போட்டுன்னா வரும் 100 ரூபாய் போட்டா 200 ரூபாய் கிடைக்கும். 200 ரூபாய் வந்துட்டு திரும்பி 400 ரூபாய் கிடைச்சது, திரும்பி போட ஃபுல்லா 800 ரூபாய் கிடைச்சது. 4வது டைம் 5வது டைம் போகும். அப்புறம் ட்ரை பண்றோம், இல்ல அதுதான் 3 டைம் நான் ஜெயிச்சேன், நீ திரும்பி ஜெயிப்பேன்னு போடுவோம், போயிடும். சோ அது வந்து அது ஒரு திறன் உண்டு, அந்த திறன் நான் தான் அதுல இருக்கேன். அண்ட் ஆஃப் த ஸ்பிளெண்டட் ஐ அம் த ஸ்பிளெண்டர். அதுக்கு என்ன கொடுத்துருக்கேன், தேஜஸ். நம்ம ஒரு நல்ல ஆன்மீகத்துல இருந்தாலும் முகத்தில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிறப்பல உள்ளூர நம்ம சந்தோஷமா இருக்குன்னா முகத்தை பார்த்தாலே தெரியும், நம்ம பேச்ச கேட்டாலே தெரியும். நல்ல ஆனந்தமா சிம்பிளா அழகா பேசுவோம், இல்லைன்னா எடுத்து தெரிஞ்சு பேசுவா. அவங்களால முடியாதது அந்த வாய் வார்த்தையில என்ன ஒரு கோவம் தான் வரும். ஜஸ்ட் பிகாஸ் ஹீ டசன்ட் நோ, எப்படி ஹேண்டில் பண்ண தெரியலனாக்கா கோவம் வரும், கோவமா வெளிப்படும். உள்ள அதுதானே இருக்கும், உள்ள என்ன இருக்கோ அதுதானே வெளிப்படும். அப்ப நம்ம எப்பவும் சந்தோஷமா இருக்கோம்னா இப்ப நம்ம அந்த தேஜஸ், முகத்தில் தேஜஸ் தெரியும். ஆன்மீகத்தை எப்படி இருக்கோம்னா முகத்தை பார்த்தாலே அந்த தேஜஸ் மிளிரும் சொல்லுவாளே அந்த மாதிரி. அண்ட் ஐ எம் த விக்டரி, ஜெயம் நான் தான். வந்து நான் இருந்தா போறோம், பகவான் இருந்தா போறோம், விக்டரி உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். ஐ எம் அட்வென்ச்சர். என்னது டிராவலிங், அதுக்கு என்ன கொடுத்துருக்கு தமிழ்ல, நானே தீர செயல். அட்வென்ச்சர்னா எனக்கு ஒரு ஒன்றும் அனுபவித்து நம்ம ஒரு ஒன்றும் போயிட்டு இருக்கோமே அதான். அண்ட் ஐ எம் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஸ்ட்ராங். எல்லாம் ஒருத்தன் ஸ்ட்ராங்கா இருக்கானா அந்த நீ நல்ல ஸ்ட்ராங் தான். என்னது மசில் ஸ்ட்ராங்கா, அந்த மசில் ஸ்ட்ரென்த்தும் நான் தான். அந்த மாதிரி வந்து சொல்றாரு இதுலமே. ஏமாற்றுபவர்களில் நான் சூது, ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ். நானே வெற்றி. ஏன்னா வெற்றி கொடுக்கறதும் பகவானோட பக்கத்துல இருந்தா வெற்றி கிடைக்கும் நமக்கு. நானே தீர செயல். என்ன தீர செயலா, தீர செயல் அது இல்லையே. அப்ப அட்வென்ச்சர் தீரம் இல்லையே. ஸ்ட்ரென்த் நானே பலவான்களில் பலம். அது என்ன தீரவா நான் தமிழ்லாம் அப்படிதான் இருக்கும் இல்லையா, அத்வைத்தம். அது தீயா தீயா தெரியாது. பட் அட்வென்ச்சர் எனக்கு ஒரு ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா. இப்ப நீங்க லெவல் 2 வந்திருக்கீங்க, இது ஒரு அட்வென்ச்சரா இருக்கும் உங்களுக்கு. நேற்று இது படிச்சோம், இது ஒரு இப்படி இருக்கும், இன்னும் 4 நான் ஒரு 2-3 மாசத்துக்கு அப்புறம் இந்த லெவல் 2 முடிஞ்சிரும், இது ஒரு அட்வென்ச்சரஸா இருக்கே, ரொம்ப நல்ல பாதையா இருக்கு. இந்த பாதையில போயிட்டு இருக்கும்போது எப்படி இருக்கும் அனுபவிக்கிறோம், அதுதான் அட்வென்ச்சர். கிருஷ்ணா கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கணும்? வாசுதேவோஸ்மி. மாதாஜி விஷ்ணில விஷ்ணி நாமாசுதேவோஸ்மி. பாண்டவானாம் தனஞ்சயः. முனீனாமப்யஹம் வியாசः. கவினாமுஷனா கவிஹ. அர்ஜுனன் நான் சொல்லிட்டார். அர்ஜுனன் நான், தனஞ்சயா யாரு, அர்ஜுனன் தான். அப்ப பாண்டவர்கள நான் தான் அர்ஜுனன். விஷ்ணி குலம் சொல்றோம் இல்லையா, அந்த இவங்க எல்லாம் இருந்தாங்களே யாரு, கிருஷ்ணர் வளர்ந்த இது அந்த குலம், அந்த குலத்தின் பேரு விஷ்ணிகள்ல நான் வாசுதேவனா இருக்கேன் அப்படிங்கிற. அதான் கிருஷ்ணரா இருக்கேன், நம்ம கிருஷ்ணர் சொல்றோமே. சோ ஆக்சுவலி இது கிருஷ்ணர் கிடையாது, இதெல்லாம் விஷ்ணு தான். பெரிய அந்த உருவத்தை வைத்து நான் தான் கிருஷ்ண ரூபத்தையும் நான் தான் வந்திருக்கேன். கிருஷ்ணர் வந்து ரூபத்தை எடுத்து தான் வந்திருக்கேன் நான். சோ விஷ்ணி, ஓகே. ஆஃப் த டிசெண்டன்ஸ் ஆஃப் விஷ்ணி ஐ எம் வாசுதேவா. அண்ட் ஆஃப் த பாண்டவஸ் ஐ எம் அர்ஜுனா. ஆஃப் த சேஜஸ் ஐ எம் வியாசா.
இதுக்கு முன்னாடி சொன்னார், என்ன கொடுத்து சொன்னார் சேஜஸ்ல, இது நம்ம என்ன முனிவர், அது முனிவர், அதான் சேஜஸ் சொல்ல முனிவர்கள்ல நான் நாரதரா இருக்கேன் அப்படின்னா, இது சேஜஸ்னு போட்டு வியாசர். சோ வியாசரும் அவர் தான், நாரதர் அவர்தான். நாரதரும் அவர் தான், அந்த மாதிரி. அப்புறம் and among great thinkers I am உஷனா. அவர் கிரேட் திங்கர்னா படித்து நல்ல அறிவாளி, அதுல வந்து உஷனாவை பத்தி எனக்கு அவ்வளவா தெரியாது. விருஷ்ணி குலத்தவர்களில் நான் வாசுதேவன், பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் நான் உஷானா. உஷானா இருக்கா, உஷனா தான் மிஸ்டேக். உஷனா கவிஹி. எஸ் படிங்க. தண்டோ தமயதாம் அஸ்மி நீதிர் அஸ்மி ஜகீஷதாம் மௌனம் சைவாஸ்மி குஹ்யானாம் ஞானம் ஞானவதாம் அஹம். Among all means of suppressing lawlessness, I am punishment. ஒரு பனிஷ் பண்றாங்க ஒருத்தர், இது வேணா அந்த பனிஷ் கரெக்டான ஆளுக்கு கரெக்டா. ஆக்சுவலி பனிஷ்மெண்ட் இஸ் வாட், அவன் திருந்தணும், அதுதான் பனிஷ்மெண்ட். நாட் பேரளவுக்கு 5 வருஷம் ஜெயில இரு, அப்புறம் திரும்பி வா, திரும்பி கொள்ளை அடிக்கிறான், அதே அப்புறம் என்னது அதுக்கு, அந்த பனிஷ்மெண்ட் யூஸ் கிடையாது. பனிஷ்மெண்ட் இஸ் சச். இப்ப ஜகாய் மதாய் மாதிரி நம்ம நேற்றுக்கு நம்ம இந்த கிளாஸ் படிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா. ஜகாய் மதாய் வந்து 500 years முன்னாடி சைத்தன்ய மகாபிரபு இருக்கிற காலத்து தான். அவங்க பிராமண குலத்துல பிறந்தவர்கள், ஆனா எந்த நேரம் குடியும் போதையில தான் இருந்துட்டு இருந்தா. சைத்தன்ய மகாபிரபு வந்து அவதாரம் தெரிச்சப்பறம் என்னன்னாக்கா, அவருடைய கூட இருக்கிற சகாக்கள் எல்லாருமே, நித்யானந்த பிரபு எல்லாருமே வீடு வீடா போயிட்டு வந்து ஹரே கிருஷ்ண மாந்திர சொல்லுங்க, இதுல இருந்தா நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும் அப்படின்னு பிரச்சாரம் வீடு வீடா போயிட்டு பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டும் கூடி போதையில என்ன பண்ணிட்டாங்கன்னா, செங்கலை தூக்கி இந்த நித்யானந்த பிரபு மேல போட்டு அவருக்கு ஒரே நெத்தியெல்லாம் ரத்தம் அழிஞ்சு அந்த மாதிரி ஆயிடுது. அப்போ அவர் சமாதானமா இருக்காரு, அவருக்கு ஒன்றும் கோவம் இல்லை. இதை பார்த்த சைத்தன்ய மகாபிரபு ரொம்ப கோவம் வந்து, என்ன வேணா பண்ணு, ஆனா என்னுடைய சகாக்கள் வரலாம், என்ன வந்து ஃபாலோவர்ஸ் வரலாம், இவங்களை ஹார்ம் பண்ண ஐ கேன் நாட் டாலரேட். கிருஷ்ணா அதே தான் சொல்றாரு இல்லையா, என்ன வேணா நீங்க சொல்லுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா என்னோட டிவோட்டியை நீங்க என்ன ஹார்ம் பண்ண நான் வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்றப்பலதான் சைத்தன்ய மகாபிரபு சொன்னார். அப்புறம் ஆனா இவர் என்ன பண்ணார், நம்ம நித்யானந்த பிரபு வேண்டாம் தடுத்து நிறுத்துறார். வேண்டாம், அவருக்கு வந்து அறியாத்தனம், அவங்க வந்து குடிபோதையில இருக்கான். இப்ப நம்ம என்ன சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது, பிகாஸ் they are not in their senses. இதை போயிட்டு நம்ம பனிஷ்மெண்ட் பண்ணோம்னு என்ன யூஸ், நம்ம பனிஷ்மெண்ட் எந்த கொடுக்கணும், திருத்தணும் சொல்லிட்டு தான் கொடுக்கணும். அவங்க திருத்த மாட்டாங்க, ஏன்னா அவங்க அந்த ஒரிஜினல் ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லயே இல்லையே அவங்க. அப்ப நீங்க அவங்களெல்லாம் ஒண்ணும் பண்ணாதீங்கன்னு அவர் புரிஞ்சுட்டு, அதுக்கு என்ன சரி விட்டுட்டு அவர் அப்படியே யார ஜகாய் மதை குடி போதையில இருக்கிறவங்களை அப்படியே எடுத்து அணைச்சுக்கிற. இவங்களுக்கு குடி போதை எல்லாம் இறங்கிடுது. என்ன பண்ணிட்டேன்னா, நான் கல்ல விட்டு எரிஞ்சேன், ரத்தம் கொட்டுறது, வேறொருத்தனா இருந்தா என்ன அடிச்சு துவம்சம் பண்ணிப்பான். என்னை மன்னிச்சு விட்டதோட என்னது, என்னை அணைச்சுக்க வேற செய்யறாங்க இவங்க, என்ன பெரிய ஆளு இவங்கன்னு சொல்லிட்டு ஒரு க்ஷணத்துல மாறிட்டாங்க அவங்க. அப்படியே பக்தர்களாகி அதுக்கப்புறம் நல்ல ஒரு டிவோட்டியா லிவ் தட் லைஃப். இது நடந்த கதை தான் இது ஜகாய் மதாய் அப்படின்னு. சோ அந்த மாதிரி இதுல என்ன கொடுத்துருக்கு, இது பனிஷ்மெண்ட் கொடுக்குற அந்த தகுதி, அந்த ஒரு இது இருக்கு இல்லையா, ஒருத்தன் திருந்தனா நினைச்சு நம்ம அந்த பனிஷ் பண்றோமே, அதுவும் நான் தான். So among all means of suppressing lawlessness, I am punishment. And of those who seek victory, I am morality. நான் தான் victory. ஒரு ஜெயிக்கிறதுக்கு என்ன ஒரு பேஸ் இருக்கணும், நியாயத்துக்கு போராடுறாங்க சொல்றாங்க, அந்த நியாயமும் நான் தான். And of secret things, I am silence. நீ வாயை திறக்கலன்னா பேசாம இருந்தோம்னாக்கா வெளியில ஒன்னும் போகாது, லீக்கே ஆகாது, பேசாம இருந்துடலாம். சைலன்ஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனா கேட்ட கொஸ்டனுக்கும் நம்ம பதில் சொல்லனா அப்ப ரொம்ப கோவம். கேட்டா பதில் சொல்லணும், பட் சைலன்ஸ்னா என்னது, ஒண்ணும் யார பத்தியும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம், புகார் சொல்ல வேண்டாம், வதந்தியும் சொல்ல வேண்டாம், பேசாம இருக்க. நமக்கு தெரியும் ஏதோ பேசுறாங்க, யார பத்தி பேசுறாங்க தெரியும், நமக்கு நிறைய ஃபேக்ட் தெரியும், ஆனா எனக்கு தான் தெரியும் சொல்லிட்டு நடுவில் முந்திரி கொட்டை மாதிரி எல்லாம் சொல்லக்கூடாது, பேசாம இருக்கணும். கேட்டுன்னு வந்தாங்கன்னா அப்படி அவசியம் தான் சொன்னா போதும், இல்லாட்டி வாய்மொழி இருக்கிறது பெஸ்ட். ஸோ ஐ எம் சைலன்ஸ். And of the wise, I am the wisdom. நல்ல ஒரு அறிவுள்ள, நல்ல வைஸ் பர்சன் யார சொல்றோம், நல்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்கு, அந்த மாதிரி இருக்கு அந்த மெச்சூரிட்டி, அந்த விஸ்டமும் நான் தான் அப்படின்னு. அடக்கி ஆளும் முறைகளில் நான் தண்டனை, வெற்றி நாடுபவர்களில் நான் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் நான் ஞானம். ஹரே கிருஷ்ணா. எஸ் முடிவு வந்துட்டோம், நம்ம இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. எஸ் படிங்க மாதாஜி. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன ந தத் அஸ்தி விநாத்யஸ்யான் மயா பூதம் சராசரம். Furthermore, ஓ அர்ஜுனா இன்னும் சொல்லிட்டு இருக்காரு, இன்னும் ஃபர்தர் இன்னும் மேல என்ன சொல்றேன்னா அப்படிங்கிறார், ஓ அர்ஜுனா, ஐ எம் த ஜெனரேட்டிங் சீட் ஆஃப் ஆல் எக்ஸிஸ்டன்ஸ். ஒரு
விதை இருக்கு, அதை வந்து நம்ம மண்ணுல போட்டு தண்ணி ஊத்தி இப்ப சூரிய வெளிச்சம்லாம் வந்துன்னா அது வளருதே. எல்லா விதையும் வளருமா? வளராது. சிலது குட்டையா வளரும், சிலது வளரவே வளராது, சில போடுறதுக்குள்ள கிடுகிடுன்னு பெருசா வளரும். இது அந்த ஒரு பொட்டன்சி இருக்கு, அதுக்குள்ள உள்ள எனர்ஜியை நான் தான் அதுல கொடுத்திருக்கேன். I am the generating seed of all existence. There is no being, moving or non-moving, that can exist without me. அசைபவற்றை அசையாதவற்றை எல்லாம் என் காரணம் தான் வந்திருக்கு. யூ கேன் see it because of me. நான் தான் அதெல்லாம் கிரியேட் பண்ணியிருக்கேன். மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாழிகளிலும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. என்னுடைய சக்தி இல்லாம அதெல்லாம் வளர முடியாது. அசைபவையா இருக்கட்டும், அசையாதவையா அற்றையா இருக்கும். எஸ், இது வந்துட்டா. ஓகே, 20ல இருந்து 39 வரைக்கும் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். டெமிகாட்ஸ், இத பேரு தான். ஓகே, இது பேர் தான். டெமிகாட் என்ன யாரோ பேரு கொடுத்துருக்காங்க. ஃபால் டெமிகாட்ஸ், நான் வந்து இந்திரனா இருக்கேன். ஆதித்யாஸ்ல விஷ்ணுவா இருக்கேன். மருத்ஸ் மரீச்சி, ருத்ரா சிவனா நான் தான். யக்ஷராட்சசர்கள்ல நான் குபேரனா இருக்கேன். வசுஸ்ல அக்னி, ஜெனரல் கார்த்திகேயனா இருக்கேன், முருகன். காந்தர்வாஸ்ல சித்திரரதனா இருக்கேன். கிரியேட்டர்ஸ்ல பிரம்மா, தைத்திய டிமன்ஸ்ல பிரகலாதன். டிஸ்பென்சர் ஆஃப் லா, தண்டனை வழங்குவது யமன். டிபார்ட்டட் சோல், மூதாதியாரத்துல நான் ஆரியமாவா இருக்கேன். காஸ் ஆஃப் ப்ரொக்ரியேஷன் கந்தர்ப்பா, இந்த கியூபிட் இதெல்லாம் அப்படி போட்டு ஒரு ஆரோ எல்லாம் எல்லாம் இந்த லவ் பேர்ட்ஸ் காட்டுவாங்க. அந்த ஒரு இது வந்தாதான் ஒரு ப்ரோக்ரியேஷனே ஆகும், மக்கள் பிறப்பார்கள். அப்புறம் சேஜஸ், முனிவர்கள் யாரா இருக்கேன். ஃபால் சேஜஸ் அண்ட் வியாசா. கிரேட் சேஜஸ்ல பிருகுவா இருக்கேன். சேஜஸ் அமங் டெமிகாட்ஸ் நாரத முனி. பிரீஸ்ல பிரகஸ்பதியா இருக்கேன். பர்ஃபெக்டட் பீயிங்ஸ்ல சேஜ் கபிலா. கிரேட் திங்கர்ஸ்ல உஷனா. சுக்ராச்சாரியர். உஷனானா சுக்ராச்சாரியரா? ஓகே, நாலேஜ் கிடைச்சிருக்கு எனக்கு. தெரியல, எனக்கு மறந்து போயிருப்பேன். ஒருவேளை இதுக்கு முன்னாடி படிச்சது மறந்து போயிருப்பேன். உஷ்ணா, ஏன்னா நான் உஷனா படிக்கும்போது நினைச்சிருக்கேன், தெரியலையே இதை ஒரு என்ன கதைன்னு. சுக்ராச்சாரியர் டிமன்ஸோட வந்து லீடர், என்னது குரு யாரு? சுக்ராச்சாரியர். அப்புறம் டெமிகாட்ஸ் யாரா இருக்கேன். லைட்ல வந்து ரேடியன்ட் சன், சூரியனா இருக்கேன். ஸ்டார்ஸ்ல மூணா இருக்கேன். மவுண்டன்ல மேரு மலையா இருக்கேன். இம்மூவபிள், அசையாதவற்ற ஹிமாலய மலையா இருக்கேன். வாட்டர் பாடிஸ்ல ஓஷனா இருக்கேன். ட்ரீஸ் banyan tree. பியூரிஃபைஸ்ல wind. flowing riversல Ganges. கிரியேஷன்ல ஐ எம் பிகினிங், மிடில், எண்ட் எல்லாமே நான் தான் கிரியேட் பண்ணது. எல்லாத்தையும் நான் தான் இருக்கேன். மந்த்ஸ் மார்கசீர்ஷா மந்த்ல இருக்கேன். சீசன்ஸ்ல ஸ்ப்ரிங் சீசன். ஐ எம் இன்எக்ஸாஸ்டிபிள் டைம்ல ஐ எம் இன்எக்ஸாஸ்டிபிள் டைம். ஐ எம் இன்னும் ஐ போட்டு ஐ இல்ல பண்ணு போட்டிருக்கேன். இன்எக்ஸாஸ்டிபிள் டைம், காலமும் நான் தான். நோ பீயிங்ஸ் மூவிங் ஆர் நான் மூவிங் கேன் எக்ஸிஸ்ட் வித்அவுட் மீ. நான் இல்லாமல் ஒன்னும் அசைபவை அசையாதவற்றை ஒண்ணுமே வந்து வரவே வராது. only because of me it has come into being. Philosophical truths. Okay, I am super soul in all living entities. எல்லா ஹிருதயத்திலையும் நான் தான் வந்து பரமாத்மா வீட்டு இருக்கேன். So in all living entities, heart, living beings, living force, consciousness. இப்ப வந்து அன்கான்சியஸா இருக்கான்னு அவன் ஒண்ணுமே நினைவில்லை, அப்படியே பிரெயின் டெட்டா இருக்கிறவங்க அன்கான்சியஸ். நம்ம அப்படி இல்லை, உணர்ச்சியோட இருக்கிறது. அதுவும் வந்து பகவானோட அம்சம் தான். சென்சஸ்ல மைண்டா இருக்கேன். ஐ எம் த பிகினிங், மிடில் அண்ட் எண்ட் ஆஃப் ஆல் பீயிங்ஸ். ஐ எம் த ஜெனரேட்டிங் சீட் ஆஃப் ஆல் எக்ஸிஸ்டன்ஸ். ஐ எம் த ஜெனரேட்டிங் பிரின்சிபல் ஆஃப் ஆல் தட் இஸ் yet to be. வரப்போறது, இனிமே கிரியேட் ஆக போறது அதுவும் நான் தான். ஐ எம் கோயிங் டு பி த, அது என்னுடைய எனர்ஜி இருந்தாதான் வரும். போய்ட்ரியில காயத்ரியா இருக்கேன். லெட்டர்ல ஆங்கில சப்தத்தை இருக்கேன். காம்பவுண்ட் வேர்ட்ஸ்ல டுவல் காம்பவுண்ட். சயின்ஸ்ல வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்ஸ் ஆஃப் செல்ஃப். நான் யார், அதே வந்து ஆத்மா பரமாத்மா இதை பத்தி படிக்கிறோமே, அது அந்த சயின்ஸ் தான் நான். லாஜிஷியன்ஸ்ல கன்க்ளூசிவ் ட்ரூத். ஹிம்ஸ் இந்த சாமவேதா பிரஹத் சாமா, இதுல வந்து நான் இருக்கேன். அனிமல் சாரி மாறி இருக்கேன். அனிமல்ல நான் யாரா இருக்கேன். ஹார்சஸ்ல உச்சைஸ்ரவா. லார்ட்லி எலிஃபென்ட்ஸ்ல ஐராவதன். கவுஸ் சுரபி. சர்பென்ட் நாகங்கள்ல வாசுகி. மெனி ஹூடட் நாகா, நிறைய தலை உள்ள நாகங்கள்ல அனந்த நாகனா இருக்கேன். அக்வாட்டிக்ஸ் டெமிகாட் வருணா. ஃபிஷஸ் ஷாக், அதுக்கு என்ன படிச்சோம், மகர மீன். பீஸ்ல லயன், பேர்ட்ஸ்ல கருடா. அப்புறம் லா அண்ட் கிரைம்ல சப்டியூஸ் டைம், காலவா நான் தான் இருக்கேன். டைம், இந்த காலம் வந்து அந்த லா அண்ட் கிரைம். இப்போ வந்து நம்ம ஏதோ திருடுறான், அவனுக்கு வந்து இமீடியட்டா பனிஷ்மெண்ட் கிடைக்காது. கோர்ட் கச்சேரி எல்லாம் போய் வந்து வாய்தா டைம் எல்லாம் எடுத்து அப்புறம் ஒரு நாளைக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அதுவும் நான் தான். பில்டர்ஸ் ஆஃப் வெப்பன் யாரு, ராமர். சீட்ஸ் கேம்பிளிங். மீன்ஸ் ஆஃப் சப்ரெசிங் லாலெஸ்னஸ், பனிஷ்மெண்ட். வெப்பன்ஸ் தண்டர்போல்ட். ஐ எம் ஆல் டிவோரிங் டெத். அதுதான் தான். குவாலிட்டிஸ் எந்த மாதிரி குவாலிட்டியில இருக்காரு. வைஸ், ரொம்ப ஒரு மாதிரி முதிர்ச்சி வந்ததுன்னா ஒரு மாதிரி வயசா திங்க் பண்ணுவாங்க இல்லையா, அது விஸ்டம். சீக்ரெட் திங்ஸ்ல சைலன்ஸ். தோஸ் ஹூ சீக் விக்டரி, மொராலிட்டி.
ஸ்பிளெண்டட் ஸ்பிளெண்டரா இருக்கேன். உமன்ல என்ன இருக்கேன்? ஃபேம், ஃபார்ச்சூன், ஃபைன் ஸ்பீச், மெமரி, இன்டெலிஜென்ஸ், ஸ்டெட்ஃபாஸ்ட்னஸ் அண்ட் பேஷன்ஸ். ஐ எம் அட்வென்ச்சர், ஐ எம் விக்டரி, ஐ எம் ஸ்ட்ரென்த் ஆஃப் த ஸ்ட்ராங். அப்புறம் என்ன கொடுத்தது? ஹியூமன் அண்ட் கிங்ஸ். மனிதர்கள் யாரா இருக்கேன்? பாண்டவர்கள்ல நான் தனஞ்சயன், தட் இஸ் அர்ஜுனனா இருக்கேன். மனிதர்கள் வேற மனிதர்கள் பாண்டவர்கள் அல்லாதக்கு இருக்காங்க, அவங்கள நான் வந்து மொனார்க், தட் இஸ் கிங், இதா இருக்கேன். அப்புறம் டிசெண்டன்ஸ் ஆஃப் ரிஷ்ணி, ரிஷ்ணி குலத்துல பிறந்தவர்கள் நான் வாசுதேவனா இருக்கேன். வேதிக் மந்திரஸ்ல வைப்ரேஷன், தட் இஸ் ஓம்ங்கிற அந்த டிரான்சனன்டல் அந்த அதிர்வுகள்ல நான் ஓம்ங்கிற அதிர்வுல இருக்கேன். சாக்ரிஃபைசஸ்ல ஜபம், சாண்டிங் ஆஃப் ஹோலி நேம், ஜபத்துல இருக்கேன். வேதாஸ், சாம வேதால இருக்கேன். இதெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் எஸ் படிங்க மாதாஜி, நான் 2-3 ஸ்லோகம் தான் முடிச்சுடுறேன். नान्तोऽस्ति मम दिव्यानां विभूतीनां परन्दप ஏக்ஷதூத்தேக்ஷதः प्रोक्तो विभूतेर्विस्तरो मया. हरे कृष्ण. Hare Krishna. Oh mighty conqueror of enemies, there is no end. என்ன conqueror of enemies னா யாரு? அர்ஜுனா தான். ஏன்னா அர்ஜுனாக்கு சின்ன வயசுல என்ன ரொம்ப ஃபோக்கஸ். சின்ன பிள்ளையா இருக்கும்போதே இந்த டெஸ்ட் வைக்கிறாங்க இல்லையா, அவனுக்கு வந்து ஒரு பேர்ட் இருக்கு, ஒரு இதுதான் லைவ் பேர்ட் எல்லாம் கிடையாது, ஒரு மர பேர்ட்ல அந்த லெஃப்ட் ஐ அந்த கரெக்டா அந்த பியூப்பில்ல அடிக்கணும், அந்த கண்ணு விழி இருக்குமே அதுல அடிக்கணும். எல்லாரும் பாண்டவர்கள் கௌரவர்கள் வருமா, என்ன தெரியாது? மரம் தெரியாது, இலை தெரியாது, அது தெரியாது, இது தெரியாது, பேர்டு தெரியறது, அதை தவிர எல்லாம் தெரியறது. அப்படியா, போ ஃபெயில் தான் அப்படின்னு அர்ஜுனனோட இது வந்தோடனே அர்ஜுனன் கேட்கிற, உனக்கு என்ன தெரியறதுன்னு. அந்த இது கிளி தெரியும், அந்த ஒரு பறவை தெரியறது. ஓகே, பறவையோட என்ன தெரியறது? அந்த கண்ணு, லெஃப்ட் ஐ. ஏன்னா நீங்க லெஃப்ட் ஐ தானே சொல்லிருக்கீங்க, அப்ப லெஃப்ட் ஐ. அந்த ஐல என்ன தெரியாது? அந்த பியூப்பில், இந்த கருவெளி இருக்கு, அதுதான் தெரியாது. வேற என்ன தெரியாது? வேற ஒண்ணும் தெரியல, அதுதான் தெரியாது. ஏன்னா அதுலதான் அடிக்க சொல்லியிருக்காரு. ஸோ அவரோட ஃபோக்கஸ் இஸ் வெரி ஸ்ட்ராங். அவரோட அந்த இது சுயம்பரத்துல கூட எப்படி மேல ஒரு சக்கரம் இருக்கும், சக்கரம் ஓடின்னு இருக்கும், அது நடுவில் ஃபிஷ் இருக்கு, ஃபிஷ் சக்கரம் இப்படி போய், சக்கரம் வந்து இந்த மாதிரி ஸ்பைக்ஸ் இருக்கும், அது சுத்தின்னு இருக்கும். அந்த ஃபிஷ் அடிக்கணும், இப்படி அடிக்க மாட்டான், கீழே தண்ணி பிம்பத்தை பார்த்து இப்படி அடிக்கிறான். அது சுத்தின்னு வேற இருக்கு, அந்த 2 ஸ்பைக் இப்படி போகும்போது அந்த கரெக்டா அந்த 2 ஸ்பைக்கு நடுவில் அந்த அம்பு போய் அந்த ஃபிஷ் அடிக்கணும். எங்க டைரக்டா அப்படி பார்க்காம கீழே இருக்கிற தண்ணியோட பிம்பத்தை பார்த்து அவர் அடிக்கிறான். அப்ப அவன் எவ்வளவு ஸ்ட்ராங் அவரோட வந்து இது என்ன மெமரி, ஃபோக்கஸ், இஸ் வெரி ஃபோக்கஸ். அதை சொன்னேன்னா என்ன வந்திருக்கேன், என்னது ஓ மைட்டி காங்கரர் ஆஃப் எனிமீஸ் அப்படின்னா என்னது? அவருக்கு முன்னாடி எல்லாம் எனிமீஸ் எல்லாம் நிற்கவே முடியாது. இருந்தாலும் அந்த முதல் இதுல பாக்கணும், உங்களுக்கு திரும்பி வருமே 10th சாப்டர்லாம். இப்ப நம்ம சும்மா நீங்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் 10th சாப்டர் திரும்பி நம்ம ரிப்பீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் சாப்டர் தான் எதிரிகளை பார்த்தோம். எதிரின்னா என்னது? நம்ம எதிர் அணியில இருக்கிறவங்களை பார்த்தோம், அப்படியே தள்ளாடி போயிட்டான். என்னுடைய குரு நிற்கிறார், என்னுடைய தாத்தா நிற்கிறார், என்னுடைய கசின்ஸ்ல நிற்கிறாங்க. ஏன்னா இஸ் வெரி கான்பிடென்ட் அபவுட் ஹிஸ், அவருடைய திறன் அவருக்கு தெரியும். ஒரு அம்பை இதை போறோம், டக்கு டக்கு டக்குன்னு எல்லாரும் விழுந்துருவா. ஏதோ இதை போயிடுத்து, அந்த குறி தப்பி எடுத்துன்னு வரவே வராது. ஒரு சின்ன வயசுல இருந்து அவ்வளவு ஸ்ட்ராங். ஸோ காங்கரர் ஆஃப் எனிமீஸ், எனிமீஸ் யார் வந்து துவம்சம் தான், ஈஸியா அவர் வந்து he can make them die அப்படி. ஸோ there is no end to my divine, அதனால தான் அவருக்கு வந்து காங்கரர், பரந்தப்பா அந்த மாதிரி பேர் வரும். பரந்தப்பானா காங்கரர் ஆஃப் எனிமீஸ். there is no end to my divine manifestation. நான் சொல்லியிருக்கேன், ஆனா இதுக்கு இன்னும் எண்டு வரல, இன்னும் நிறைய சொல்லிட்டே போலாம். What I have spoken to you is but a mere indication of my infinite opulence. ஜஸ்ட் ஒரு சின்னதா நான் வந்து எடுத்து சொன்னேன். இன்னும் நிறைய இருக்கு சொல்றதுக்கு, நிறைய இன்ஃபைனைட் அப்படின்னா இன்னும் முடிவற்ற இதுல இருக்கு, என்னுடைய சக்திகள் இருக்கு, அதெல்லாம் இன்னும் சொல்றதுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்றேன். அப்போ எதிர்களை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களில் ஒரு உதாரணமே. சாம்பிளா சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான். எக்ஸாம்பிள் நான் காட்டியிருக்கேன். எஸ் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறீங்க? சுதந்திர தேவி தான் மாதாஜி படிக்கணும். படிங்க. யத் யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் ஊர்ஜிதம் ஏவ வா தத் தத் ஏவா வகச்சத்வம் மம தேஜாம்ஷ சம்பவம். நீங்க எதை பத்தி படிச்சீங்க? தமிழ் அழகா போட்டுருக்கேன். இல்ல மாதாஜி, நான் புக்க பார்த்து படிக்கிறேன். அது ஃபுல்லும் போன்ல பாக்குறப்ப கண்ணு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகுது. போட்டிருக்கேன் மாதாஜி, பிரிச்சு போட்டிருக்கேன். மம தேஜோ அம்ச சம்பவம். ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு வேண்டிய எல்லாம் தான் போடுறேன் நான், இதெல்லாம் நம்ம கையால போடுறதுதான்.
Hare Krishna. So என்னதுன்னா, know that all beautiful, glorious and mighty creations spring from but a spark of my splendor. இப்ப நம்ம ஒரு இது போறோம், என்னது அவுட்டிங் போறோம், நல்ல மலை மேல போறோம், இதுக்கு என்ன சொன்னோம், மலை மேல போயிட்டு சன்ரைஸ் பாயிண்ட் பார்த்தோம், சன்செட் பாயிண்ட், என்ன பியூட்டிஃபுல்லா மலைகள், அந்த அருவி ஓடுறது, அப்பா என்ன பியூட்டிஃபுல்லா, என்ன கலர், மேகங்களோட கலர், ஸ்கை என்ன சடன்லி ப்ளூவுக்கு மாறி இப்போ ரெட்டா இருக்கு, இதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம். அதெல்லாம் என்ன சொல்றாரு பகவான், அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க், ஜஸ்ட் இப்படி என்ன ஒரு ஸ்பார்க்னா என்ன அர்த்தம், ஒரு இப்படி ஒரு பொறி, அதான் தீப்பொறி இப்படி வந்து போச்சுன்னா எப்படி இருக்கும், அதுதான். இன்னும் நிறைய இருக்கு, என்னுடைய அழகுங்கிறது இன்னும் நிறைய நான் உனக்கு காட்டி கொடுக்கலாம், இதெல்லாம் நீ என்ன அனுபவிக்கிறியோ அது ஜஸ்ட் அ ஸ்பார்க் அப்படிங்கிற. Know that all beautiful, glorious and mighty creations, நீ என்னெல்லாம் பாக்குறியோ, spring from but a spark of my splendor. என்னுடைய இவ்வளவு பெரிய வைபவங்கள்ல அவரை சும்மா அப்படி விட்டறிஞ்சேன். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. படிங்க மாதாஜி. अथवा बहुनैतेन किं जातेन तव अर्जुन पृष्ठव्याहम् इदं कृष्णम् एकांसेन सितो जगत्. हरे कृष्ण. हरे कृष्ण. But what the need, அப்புறம் இதெல்லாம் சொல்லிட்டு கேட்கிறேன், பட் வாட் நீட் இஸ் தேர், என்ன அவசியம் அர்ஜுனா இதெல்லாம் கேட்கறதுக்கு, ஃபார் ஆல் திஸ் டீடைல் நாலேஜ் இருந்ததுன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன அவசியம் உனக்கு, வித் சிங்கிள் ஃபிராக்மெண்ட் ஆஃப் மை செல்ஃப் ஐ பர்வேட் அண்ட் சப்போர்ட் திஸ் என்டையர் யூனிவர்ஸ். இது புரிஞ்சுக்கலாமே, நீதான் அவெல்லாம் இதெல்லாம் ஒன்னா பிச்சு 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 சொன்னாதான் உனக்கு புரியுமா என்ன, நான் ஒரு சின்ன என்னோட பிராக்மெண்ட், ஒரு சின்ன பொறினால நான் எல்லா இடத்தையும் பரவி இருக்கேன் அப்படிங்கிற. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா, என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இது வந்து சந்தேகமே உனக்கு வேண்டாமே அப்படிங்கிற சந்தேகத்தினாலே கேட்கல, இதெல்லாம் சொன்னதுனால நம்மள மாதிரி முட்டாள்களுக்கு புரிஞ்சு வருது, அது வேண்டிதான் அவருக்கு இதெல்லாம் ராமா சூத்திரதாரி இவர் தான், யாரு, நம்ம கிருஷ்ணர் தான். அர்ஜுனை சொல்ற போல சொல்லி, அர்ஜுனை கேட்கிற போல கேட்டு, இவர் சொல்ற போல சொல்லி, நம்ம முட்டாள்கள்லாம் வந்து படிக்கிறோமே, நமக்கு வந்து எவ்வளவு டைம் சொன்னாலும் அவ்வளவு ஈஸியா நமக்கு மைண்ட்ல போகாது, அது போறதுக்கு வேண்டிதான், நமக்கு வேண்டிதான் இது வந்து திரும்பி பகவத்கீதா சொல்லியிருக்கு. எஸ், வந்து Krishna supports and pervades the entire universe with a mere fragment of himself. சரி பொறி போறோம், அவர் எல்லா இடத்துலயும் பரவறதுக்கு. So conclusion of Bhagavad Gita chapter 10 என்னது, இறுதியில என்ன படிக்கிறோம்னா, from Krishna's potent energy even the sun gets its power and by Krishna's partial expansion the whole world is maintained. சன்னுக்கு வந்து சூரியனுக்கு அந்த ஒரு கதிர்கள் அதெல்லாம் ஒரு பவர் இருக்குன்னா பகவான் கொடுத்த பவர் தான், அதனாலதான் சூரியனை மிளிர்கிறார். The whole world is maintained. இவரோட partial expansion, இவரோட இப்படி சரி, இவரோட கொஞ்சம் ஒரு பொட்டன்சி எடுத்து அவர் ஃபுல் இதையே மெயின்டைன் பண்றாராம், ஹோல் வேர்ல்ட மெயின்டைன் பண்றாரு. Therefore Lord Krishna is worshipable. ஏன்னா அது கடவுளால தான் முடியும், மனிதர்களாலே அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரு மலையை தூக்கிட்டார் 6 வயசு கொஞ்சம், மலையை தூக்கின்னு 1 மாசமா நிக்கிறார், முடியுமா நம்மளால? கொஞ்சம் ஏதாவது சின்ன பேப்பரை வச்சு கூட நிக்க முடியாது. அப்புறம் சாப்டர் 10 again explains, என்னது எக்ஸ்பிளைன் பண்றது, how to concentrate mind in Krishna consciousness. இதெல்லாம் சொன்னது என்ன அர்த்தம், ஓஹோ அப்ப இப்படியா பகவான் இதெல்லாம் பண்ணாரா, அதோட மறந்து போறது இல்லை, இவ்வளவு எல்லாம் பண்ணிருக்காரா, இதுல எல்லாம் அவர் இருக்காரா, அப்ப கிருஷ்ணா இவ்வளவு கிரேட்ல, அப்ப ஐ ஷுட் பி ஹிஸ் டிவோட்டி, நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கணும். அதுதான் வந்து நமக்கு 10th சாப்டர் இருந்து எல்லா ஸ்லோகமும் எல்லா சாப்டரும் இது என்ன சொல்றதுன்னா, ஒரு ஸ்லோகமும் இதான் சொல்றோம். நாம அதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும், ஏன்னா நான் ஐ கேன் பி அ ஸ்டூடெண்ட், ஐ கேன் பி ஒரு கிராண்ட் மதர், ஐ கேன் பி ஒரு என்னது ஒரு பிசினஸ் உமனா இருக்கலாம், நான் வந்து ஹவுஸ் ஹோல்ட் லேடியா இருக்கலாம், என்னோ இருக்கலாம், எனக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ். பட் இந்த மாதிரி பகவத்கீதா இஸ் காமன், பட் எனக்கு என்ன ப்ராப்ளமோ, எனக்கு வந்து கருத்து எடுத்துக்கிறதுக்கு எனக்கு தகுந்தா போல நான் அதோட வந்து சாரத்தை எடுத்துக்கணும். சோ நான் அந்த மாதிரி வந்து நம்ம என்னது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவானோட நினைவுல இருக்கிறதுக்கு தான் இதெல்லாம் சொல்லியிருக்கு. இன் ஃபுல் டிவோஷனல் சர்வீஸ் பை ஹியரிங், என்னது திரும்பி காதால கேட்கறது இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பை ஹியரிங் டிஃப்ரெண்ட் about different opulences and expansion of Krishna's energy. பகவானுடைய இவ்வளவு வைபவங்கள்லாம் திரும்பி அதெல்லாம் சொல்லி டிஃப்ரெண்ட் அவரோட வைபவங்கள் எல்லாம் கேட்டு இன்னும் பகவானை பத்தி புரிஞ்சு, அவருடைய எனர்ஜி வந்து பல விதமா இருக்கு, அதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தான். Devotional service and worship of Krishna are explained in Chatushloki. நான் அந்த 4 ஸ்லோகம் பார்த்தோம். அந்த சத்துஸ்லோகில பகவான் எப்படி டிவோஷனல் சர்வீஸ், பகவான் எப்படி நினைவு கொள்ளணும், அதெல்லாம் நம்ம பார்த்தோம், பகவான் எப்படி வழிபடணும்னு. This chapter 10 explains how to attain the highest devotional perfection of association with the Supreme Lord. பகவான் நம்ம கூட இருந்ததுன்னா நமக்கு என்ன வரும், ஹையஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பகவானுக்கு பண்ணினோம்னா அது அந்த ஒரு உணர்வு வந்து பகவான் கூட இருக்கிற உணர்வு நமக்கு வரும். பகவானுக்கு எவ்வளவு எல்லாம் தொண்டு புரியறோமோ அவ்வளவு நம்ம பகவான் கிட்ட நெருங்குறோம். He also says he is very dear to me. ஒரு ஸ்லோகால சொல்வார்,
அவன் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பன். யாரு? நம்மள மாதிரி பக்தர்கள் தான். சோ அந்த மாதிரி சொல்லும்போது நம்ம அசோசியேஷன் வித் த லார்ட் நம்ம வந்து கிரியேட் பண்றோம். இதெல்லாம் பட் சாப்டர் 10 அதுவும் நமக்கு சொல்றது எதுல எல்லாம் நான் இருக்கேன்னு சொல்லி we are trying to connect with the Lord. சாரி ஆயிடுதா? 42 is ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ண அர்ஜுன சம்வாதே விபூதி யோகோ நாம தசமோத்தியாய. விபூதி யோகம் இல்ல ஆப்பனன்ஸ். தசமோ அத்தியாயம் அப்படியாக 10வது அத்தியாயம் முடிவு பெற்றது. இப்ப நம்ம என்னெல்லாம் பார்த்தோம் வந்து 1 ல இருந்து 7 எல்லாவற்றுக்கும் மூல காரணம் கிருஷ்ணர் தான். கிருஷ்ணரின் நிலை என்ன? ஒரு சத்துஸ்லோகம் பார்த்தோம். அப்புறம் 12ல இருந்து 42 வரைக்கும் அர்ஜுனனின் ஏற்பு மற்றும் அவனது வேண்டுகோள் அது பார்த்தோம். பகவான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றாரு. நாளைக்கு வந்து 11th சாப்டர் என்ன படிக்க போறோம்னா அர்ஜுனன் வேண்டுகோள்னும் தீரலை அவருக்கு. இன்னும் அவர் வந்து போறோம் அப்பா திருப்தியாச்சு, நல்லா கேட்டுட்டேன், ஐ எம் ரியலி சாட்டிஸ்ஃபைடு. இல்ல இன்னமும் அவருக்கு இன்னும் கேட்கணும். என்னது? அர்ஜுனன் வேண்டுகோள் மற்றும் கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவம் பற்றிய விளக்கம் இன்னமும் அவருக்கு எனக்கு கேட்கணும், எனக்கு இன்னும் பார்க்கணும்னே சொல்ல ஆரம்பிக்கிறார். சஞ்சயன் பிரபஞ்ச வடிவம் பற்றிய விளக்கம். இதெல்லாம் சஞ்சயன் தான் திருத்தராஷ்டிர மகாராஜருக்கு சொல்லிட்டு இருக்கார். அவரும் வந்து நடுவில் சொல்லுவார் என்ன அற்புதமா இருந்தது அப்படின்னு. ரோமஹர்ஷனம் இதெல்லாம் சொல்லுவார். காலோ அஸ்மி லோகோ க்ஷயக்ருத். காலோ அஸ்மி லோகோ க்ஷய. டைம் ஐயம், நான் தான் காலம், த கிரேட் டிஸ்ட்ராயர் ஆஃப் த வேர்ல்டு. ஒரு காலம் வந்து எல்லாம் அழிஞ்சு போகும்னு சொல்றாரு. இப்ப நான் தான் அந்த ஈவன் ட்ரூத், அதுவும் அப்படிதான். ட்ரூத் வில் கம். ஒரு டைம் வந்து இதெல்லாம் தென்படும். அப்புறம் அர்ஜுனா ஸ்ப்ரேயஸ். அர்ஜுனா இதெல்லாம் பார்த்து பயங்கரமா அவர் வந்து தப்ப எழுத்திட்டேனே கிருஷ்ணான்னு மன்னிப்பெல்லாம் கேட்டுப்பாரு. Only pure devotees can see Krishna's two arms supreme for. பகவான் சொல்லுவார் எல்லாருக்கெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி எல்லாம் காட்சி தரமாட்டேன். தேவர்களா இருக்கட்டும் யாருக்குமே என்னோட இந்த இதெல்லாம் கண்ணுக்கு புலப்படாது. ஆனா உனக்கு நான் வந்து இதெல்லாம் காட்டி அருளி இருக்கேன். ஏன்னா நீ என்னுடைய நண்பன். தூய பக்தர்களால் மட்டுமே கிருஷ்ணரின் இரு கரம் கொண்ட உச்ச வடிவத்தை காண முடியும். நம்ம 4 ரூபம் நாராயண ரூபம் தான் பார்க்கணும். ஓகே, பத்ம புராணத்துல இது எல்லா சாப்டருக்கு அப்புறம் இது வந்து பலன். இந்த சாப்டர் 10 படிச்சா நமக்கு என்ன பலன் சொல்லிட்டு பத்ம புராணத்துல கொடுத்திருக்காங்க. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் அத்தியாய பாராயண பலன்கள். தெய்வ அருள் கூட சிவசாயுஜ்யம் பெற. ஒரு காலத்தில் பிரம்மனின் வாகனமாக கூறப்படும் அன்னமானது ஒரு குளத்தில் விழுந்து தன் அழகான நிறத்தை இழந்து அதில் நீந்தி கொண்டிருக்கையில் ஒரு பெண் அந்த குளத்தில் நின்று கீதையின் 10வது அத்தியாயத்தை பாராயணம் செய்து கொண்டிருந்தாள். அதை கேட்ட உடனே அன்னம் தன் சுய உருவத்தை பெற்றதோடு அது இறந்த பிறகு இது சுய உருவமும் கிடைச்சது. அப்புறம் அது இறக்கணும், ஏன்னா இட் ஹஸ் கம் இன்டு பீயிங். அப்ப அது பிறந்ததுனால அது இறந்தது ஒரு வாட்டி ஒருக்கா. அது இறந்த பிறகு ஒரு பிராமணனாக பிறந்து முன் ஜென்மத்தின் வாசனையால் கீதையின் 10வது அத்தியாயத்தை பாராயணம் செய்து இறந்த பிறகு, அப்புறம் அந்த ஜென்மம் இறந்தப்புறம் அந்த மனித ரூபமா இருந்தது அதையும் இறந்தப்புறம் பிறகு அவர் சிவபெருமானின் நேரில் வந்து அந்த சிவபெருமானே நேரில் வந்து அவரை தன்னிடம் அழைத்து கொண்டார். ஆகவே கடவுளின் அளவற்ற அருளை பெற கீதையின் 10வது அத்தியாயத்தை பாராயணம் செய்வது சிறந்ததாகும். அப்போ இது வந்து பெனிஃபிட் ஆஃப் இதெல்லாம் நம்ம ஆக்சுவலி பலன்லாம் நமக்கு கேட்கவே வேண்டாம். பலன் இருக்கோ இல்லையோ, பலன் இல்லாம இருக்காது. அதுவும் நம்ம வந்து பார்ப்போம். இது 6வது சாப்டர் தான் உங்களுக்கு 1ல இருந்து எடுக்கும்போது தெரியும். பகவானை நினைக்கணும்னா அது சின்ன விஷயமா பண்ணினாலும் சரி, அது டெஃபினட்டா பலன் கிடைக்கும். ஆனா அது என்ன கிடைக்கும், எப்போ கிடைக்கும், எத்தனை கிடைக்கும்லாம் நமக்கு வெயிட் பண்ண வேண்டாம். பகவானை நினைத்து அது ஒன்றும் வேஸ்டா போகாது. அது ஜபமா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி கிளாஸ் அட்டென்ட் பண்றதா இருக்கணும், எவ்ரிதிங் வில் ஹேவ் இட்ஸ் ஓன். இதான் பஞ்சதத்துவ மந்திரம். இது வந்து இது உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிப்பேன். சைத்தன்ய மகாபிரபு இவர் என்னது கிருஷ்ணரும் ராதாராணியும் சேர்ந்து உள்ள அவதாரமா வந்திருக்கார். ஏன்னா கிருஷ்ணரோட நிறம் என்னது, கருப்பு நிறம். ராதாராணியும் இப்படி கோல்டன் கலர். அப்ப அவருக்கு என்னன்னா, இப்ப ராதாராணி என்ன இவ்வளவு பைத்தியமா இருக்கா, என்கிட்ட ஏன் இவ்வளவு அளவு கடந்த பாசத்தை கொடுக்குறா. அவ வந்து டெய்லி கிருஷ்ணாக்கு வந்து ஏதோ சாப்பிட கொண்டு வரணும். ஆனா she has never repeated. நம்மனாக்கா தினமுமே அந்த சாதத்தை வச்சு அந்த நெய் போட்டு பருப்பு போட்டு, இந்த பகவான் இதுதான் உனக்கு சாப்பாடு, நாளைக்கு அதேதான் சாப்பாடு, அதே சாம்பார் அதே கறி, அதே திரும்பி ஒரு வாரத்துக்கு திரும்பி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அவ ஜன்மத்துக்கும் கிருஷ்ணருக்கு கொடுக்கும்போது டிஃப்ரெண்டா சமைச்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏன்னா அவ்வளவு அன்பு. இன்னும் இவ்வளவு அன்பு அவ காட்டுற, எங்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு கிருஷ்ணர் திங்க் பண்ணி, ஓகே அந்த உருவத்தையே நான் எடுக்கிறேன், அந்த மாதிரி ஒரு உருவத்தை எடுக்கிறேன். ராதாராணியும் கிருஷ்ணரையும் சேர்ந்த ஒரு உருவம் எடுத்தா எனக்கு புரிய வரும், எங்கிட்ட என்ன ஆப்புலன்ஸ் இருக்குன்னு. இவ்வளவு ராதாராணி பைத்தியமா இருக்காளே என்கிட்ட அப்படின்னு. சோ சைத்தன்ய மகாபிரபு வராரு. அவர் கூட இருக்கிறது நித்யானந்த பிரபு. அவர் யாரு, பலராமன். எங்கெல்லாம் கிருஷ்ணர் இருப்பாரோ அங்க பலராமன் கூட இருப்பார். இவா வந்து இதுக்கு முன்னாடி இந்த ராமர் லக்ஷ்மணன்
அப்புறம் வந்து வேற என்ன எக்ஸாம்பிள் சொல்லலாம், அந்த மாதிரி வந்து எப்பவுமே கூட இருப்பாங்க. அனந்த சேஷன், விஷ்ணு அனந்த சேஷன் அந்த மாதிரி. சோ நித்யானந்த பிரபு வந்து இவர் கூட இருக்காரு. அவர் பலராமனோட உருவம், உருவம்னா இது ரூபம் எடுத்தார். அப்புறம் அத்வைத ஆச்சாரியா, அவர் யாரு, விஷ்ணுவும் சிவரும் சேர்ந்த உள்ள உருவமா வரார். கதாதர பண்டித், அவர் சக்தி ராதாராணி, ஃபுல்லா ராதாராணியோட அம்சமாவே அவர் வந்து வரார். அப்புறம் இது ஸ்ரீவாசாதி, அவர் வந்து பக்தர், நல்ல பக்தியோட பக்தர்கள் எப்படி ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு உருவத்துல வராரு. ஸோ இந்த 5 இது என்ன 5 மகா என்னது 5 பகவானுடைய அம்சங்கள் தான். எல்லாருமே பகவானுடைய அம்சங்கள் தான். அவங்க வந்து எப்பவுமே நம்ம ஜபம் பண்ணும்போது இவங்களை வந்து நினைத்து பண்ணோம்னா மாலை அங்க இருக்கு, கொண்டு வரேன் நான் சுவாமி ரூம்ல கொண்டு வரேன். சுவாமி ரூம் இதுதான், உள்ள வச்சுட்டு இது என்ன சொல்ல வந்து பகவான் ஸ்ரீவாசாதினா நாரதரா? ஸ்ரீவாசாதி இல்ல இவர் ஆக்சுவலி இவர் தான் நாரதர். என்ன நாரதர் பக்தர் தானே, கரெக்ட், பக்தர் நாரதர். சோ இது வந்து இவங்களை பேரு சொல்லிட்டு நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்லும்போது நிறைய நம்ம சொல்லும் போது நிறைய தப்பு வரும். ஏன்னா அது வந்து நாம அபராதம் சொல்லுவோம். அதெல்லாம் இவங்க தாங்கிப்பாங்க. ஏன்னா நம்ம இவளோட பேர் எடுத்துட்டு அந்த ஒரு மாலை சொல்லணும், திரும்பி அடுத்த மாலை சொல்லும் போது இவங்க பேர் சொல்லிட்டு 2வது மாலை நம்ம பண்ணணும். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னாக்கா நிறைய நம்ம தப்பு இழைக்கிறதுலாம் அவங்க வந்து மன்னிச்சிடுவா அப்படி. சோ ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதரா ஸ்ரீவாசாதி. இதான் கரெக்ட், நீங்க சொன்னது கரெக்ட். இது நாரதர் பக்தர் தானே. சோ பக்தரா வந்து வெளிப்படுத்துறார். சோ ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா, அந்த மாதிரி டிவோட்டிஸ் எல்லாருக்கும் நாங்க வந்து நினைத்து அவர்களால் வணக்கம் தெரிவித்து நான் வந்து மாலை ஜபம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. வந்து எல்லா வைஷ்ணவாதிகள்லாம் வந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம் சொல்லிட்டு இது முடிஞ்சுட்டு நான் உங்களுக்கு அந்த மாலையை கொண்டு வந்து காட்டித்தரேன். ஏன்னா இட்ஸ் ஜஸ்ட் டேக் 2 minutes. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च கிருபா சிந்துभ्य एव च पतितानां पावनेभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. வைஷ்ணவர்களுக்கு எல்லாம், இங்க வந்த வைஷ்ணவர்களுக்கு எல்லாம் நமோ நமः நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி, உலகத்துல எவ்வளவு பக்தர்கள் இருக்கா, வைஷ்ணவர்கள் இருக்கா, அவளுக்கு எல்லாருக்குமே ஜெய. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். அனந்த கோட்டி பக்த விருந்தகி, பக்தர்கள் ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஜெய். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் இவாளோட இதெல்லாம் ஒரு நீங்க சதாச்சார் படிச்சோம்னா அது இவாளோட எல்லாம் ஆச்சாரியர்களோட ஸ்டோரி எல்லாம் வரும். ராமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ண மகாமந்திர கி ஜெய். चैतन्य महाप्रभु की जय। भगवत गीता और भागवत ग्रंथ की जय। श्री श्री राधा रानी श्री श्री राधा गोविंद की जय। கோயில உள்ள டேட்டி தான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கி ஜெய். அயோத்தியா ஸ்ரீ ராமலல்லா அவரையும் மட்டும் நம்ம அயோத்தியால இப்ப ராமர் வந்திருக்காரே, அவன் ராம லல்லான்னு சின்ன குழந்தைன்னு அர்த்தம். அயோத்தியா ஸ்ரீ ராமலல்லா கி जय। और प्रेमानंदे हरि हरि बोल. हरि हरि बोल. ஹரே கிருஷ்ண மாதாஜி, உங்களுக்கு வந்து அந்த இதையும் நான் காட்டிடுறேன். ஒரே நிமிஷம், நான் அந்த ரூம்ல உட்காந்து ஜபம் பண்ணியிருந்தேன். எப்போ சுவாமி முன்னாடி வைப்பேன், இங்க வைக்கல, நான் கொண்டு வரேன். 1 minute. இந்த வீட்டுல இன்னமும் செட் ஆகிட்டே இருக்கும், செட் ஆகல. இப்போ நம்ம சாரி, இப்போ புது வீட்டுல வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல இது இருக்கும். ஒரு நிமிஷம், வீடியோ பிளர் மை பேக்ரவுண்ட். இது வந்து கிருஷ்ணமணி சொல்லுவா. நீங்க எந்த மாலை எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு மணி இருக்கும், ஓகே, அது கிருஷ்ணமணி. அதை தாண்டக்கூடாது. அப்ப கிருஷ்ணமணிக்கு அப்புறம் உள்ள மணியை வந்து பிடிச்சுக்கணும். எப்படி பிடிக்கணும்? இந்த விரல் யூஸ் பண்ணக்கூடாது, இப்படி பிடிச்சுக்கணும். பாக்கி எல்லா விரலும் யூஸ் பண்ணலாம், பட் திஸ் இஸ் பெட்டர். இந்த விரல வந்து ஆள்காட்டி விரல யூஸ் பண்ணக்கூடாது. தம்
இந்த விரல் எது வேணா யூஸ் பண்ணலாம். இதுதான் ஈஸி பண்றதுக்கு. சோ இதை பண்ணிட்டேன்னா நம்ம பக்கம் இழுத்துக்கணும். இதை பிடிச்சிட்டு இதை பிடிச்சு நீங்க ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சொல்லலாம். நம்ம அந்த பஞ்சதத்துவ மந்திரம் இதை பிடிச்சு சொல்லலாம். நோ ப்ராப்ளம். जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा. அப்புறம் இந்த ஃபர்ஸ்ட் மணியை அப்படி பிடிச்சு ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. அடுத்த மணி ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. அடுத்தது இப்படியே பண்ணி பண்ணி ஒரு ஒன்னா நம்ம பக்கம் இழுத்துக்கணும். இது ஏன் வந்து மாலையை வச்சு பண்ணோம்னா நமக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லை. பகவான் அப்படியே நினைத்து கை மாத்திரம் ஓடிட்டு இருக்கும். ஹரே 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 ராமா ஹரே சொல்லும் போது வேற மணிக்கு நம்ம கை போகும், ஆட்டோமேட்டிக்கா அது போகும். ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அது மணி அப்படியே பண்ணிட்டே போவோம். ஹரே கிருஷ்ணா சொல்லும் போது இப்படி போயிட்டே இருக்கும். இன்னும் கொஞ்சம் கான்சியஸா பண்ண வரும். அதனாலதான் முதல்ல எல்லாம் கையை வச்சுதான் நான் பண்ணிட்டு இருந்தேன். சும்மா இந்த விரல் 5 இருக்கு இல்லையா, மடக்கிறது ஒரு 5, விரிக்கிறது 5, 10 ஆயிடுதா. இந்த விரல்ல 1 மடக்கிப்பேன். அப்போ 10 ஆயிடுத்து நான். திரும்பி மடக்கிறது ஒரு 5, விரிக்கிறது ஒரு 5, 20, 30. அப்ப இது இப்படி இதெல்லாம் மடக்கி 50 ஆயிடுத்துன்னா இதை விரிப்பேன். 60, 70, 80, 90, 100 ஆயிடும். ஈஸியா ஆயிடும். அப்புறம் ஒரு 8 தானே, அப்படி பண்ணா 8 ஆயிடுது. 108. இதுதான் நமக்கு வந்து முதல்ல எங்கிட்ட மாலை இருந்தது. ஆனா கொஞ்சம் மணி ஒரு கிறிஸ்டல் மாலை தான் பண்ணல தென்பட்டது. அது வந்து 100 தான் இருந்தது. கவுண்ட் பண்ணி பார்த்தேன் 100 தான். அப்புறம் 8 எக்ஸ்ட்ரா பண்ணேன். வேண்டாம் இப்படி வேண்டாமேன்னு சொல்லிட்டு அப்புறம் கொஞ்சம் 13 கிடைச்சது எனக்கு. அப்புறம் இந்த மாலையெல்லாம் எங்களுக்கு இதுலயே கிடைச்சு. நான் வந்து இஸ்கான் மெம்பர், லைஃப் மெம்பர் ஆயிட்டேன் நான். அதுல நிறைய பாகவதம் புக்ஸ் எல்லாம் கிடைக்கும், நிறைய பெனிஃபிட் இருக்கு. ஸோ நம்ம அதுல வந்து இது கிடைச்சது, பேகு அதெல்லாம் சும்மாவே கிடைச்சது. அது பகவானோட போட்டோ, நிறைய புக்ஸ். அப்புறம் நம்மளோட பர்த்டே வந்ததுனாக்கா அவங்க வந்து அர்ச்சனை பண்றாங்க. அப்புறம் நம்ம போய் ஸ்டே பண்ணலாம். எந்த இஸ்கான் கோயில போயிட்டு நம்ம வந்து ஸ்டே பண்ணலாம். அப்புறம் அப்படி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. நீங்க வந்து நம்ம சைட்ல போய் பார்த்தா தெரியும். ஸோ அந்த மாதிரி யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தா நீங்க அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்ல அதை வந்து 33,500 அப்படின்னு வரும். இப்போ வெரி சூன் அதை வந்து இன்க்ரீஸ் பண்ண போறாங்க. பட் அது டைம் இருக்கு. ஆனா 2 மாசமா சொல்லிட்டு இருக்காங்க இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு. 55,000 55,000 ஆயிடும் சொல்லிட்டு இருக்காங்க. 55,000 சம் அமௌண்ட். அப்ப நான் முன்னாடி வாங்கிட்டேன். நான் இப்ப வந்து எஸ் ஐ வாண்ட் டு எக்ஸ்ப்ளோர். இது வந்து மெயினா பாகவதம் புக்ஸ் வாங்கணுமா இருந்தது. ஆல்ரெடி நெட்ல இருக்கு, ஆனான்னு கிடையாது. ஆனா கையில புக் இருந்ததுன்னா அது பகவான் விக்ரம். அதான் பகவான் எல்லா இடத்துலயும் இருக்காரு அப்படின்னு நம்ம சுவாமி ரூம்ல பகவான் வச்சுக்காம இருப்போமா, வச்சுதானே இருப்போம். அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணர் படமே ஒரு 4 படம் இருக்கும், 10 படம் இருக்கும். ஒரு கணபதி படம்னால அது போல நிறைய இருக்கும், விக்ரமாவும் இருக்கும், படமாவும் இருக்கும், அந்த மாதிரி. சோ நம்ம வந்து வழிபடுறது. சோ இதெல்லாம் நம்ம வந்து இதாகும். இப்ப உங்களுக்கு மாலை புரிஞ்சுட்டு அது ஃபுல்லா முடிக்கலையா, அது யார் விட்டு போனா இப்போ அந்த மாதிரி விட்டாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஃபுல்லா முடிக்கல, நான் அதுக்குள்ள வேற எங்கேயோ போயிட்டேன். அப்ப இந்த மாதிரி நம்ம முடிச்சு இப்படி வருவோம். இப்படி பண்ணி இப்படி வந்துடும். இங்க முடிக்கும் போது 108ன்னு வரும். நமக்கு அது வந்து இப்படி நேரிடும். அப்படி கண்ணு மூடி பண்ணும்போது தெரிஞ்சிடும் இந்த மாலையில வந்துட்டோம், இந்த ஒரு எண்டுக்கு வந்துட்டோம். அப்புறம் என்ன பண்ணோம்னா திருப்பிடணும். இதை வந்து தாண்டக்கூடாது. அப்ப இந்த மாலையை இப்படி திருப்பிட்டோம்னா 108ன்னு எது வந்ததோ அதுதான் நமக்கு வந்து 1 ஃபர்ஸ்ட். சரி, இதுல 108 முடிச்சோம் இல்லையா, அது வந்து திரும்பி அதை பிடிச்சு இது பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு இதை பிடிச்சுன்னா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே. 107வது நம்ம முடிச்சோமே அது வந்து 2வதா இருக்கும். இப்படியே நம்ம வந்து இப்படி பண்ணிட்டே போறோம். எப்படி பண்ண திரும்பி வரும். இங்க 108 வரும். இங்க 108 வரும்போது என்னது, திரும்பி அதை வந்து திருப்பிடணும். மாலையை திருப்பிட்டு திரும்பி பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி திரும்பி அப்படி பண்ணும். இதுதான் பெரிய ஒரு இது, ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் கிடையாது, ஈஸியா பண்ணிடலாம். முதல்ல வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்ப கஷ்டமா நமக்கு தோணித்துனாக்கா கையால பண்ண ஆரம்பிச்சிருங்க, நோ ப்ராப்ளம். இதுலயும் வந்து துளசி மாலை இருந்ததுன்னா ரொம்ப சௌரியம், அப்படி ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறாங்க. டு மை நாலேஜ் துளசி மாலைக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து எச்சப்படுவோம். அப்படி பெரிய மாலையே இவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம கீழே சப்பலாங்குட்டி உட்காந்து பண்றோம்னா காலில் படுவோம். நம்ம தெரியாம வந்து துளசி அது தானே தேவி தானே இல்லையா, அவங்க காலில் எல்லாம் பட்டு எச்ச பண்ண நமக்கு தெரியாது, நம்ம ஏதோ தப்பு இழைக்கிறோம்னு. அப்ப நல்லது பண்ண போயிட்டு கெட்டது பண்ணும். அது பண்ணாதைக்கு நம்ம வந்து ஏதோ கிறிஸ்டல் பீடு, நீம் பீடு, அப்புறம் அந்த மரம், இப்ப எங்கிட்ட இருக்கிறது மரம் தான், வுடன், அது பண்ணாலும் போதும். அப்படி நம்ம வந்து வீட்டுல இப்போ ஃபர்ஸ்ட் பண்ணும்போது என்ன, ஒரு 15 நிமிஷம் எடுக்கும். ஒரு மாலை பண்றதுக்கு 15 நிமிஷம் பண்ணுங்கன்னு பண்ணும்போது என்னது 12 நிமிஷத்துல ஆயிடுது. இன்னும் பண்ண ஓ 10 நிமிஷம் 9 நிமிஷத்துல ஆயிடுது. சீக்கிரம் வந்து, ஏன்னா அது வாய் வந்து நம்ம பழகி ஸ்பீடு வந்து. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுதான் மாலை ஜபம்லாம் ஒன்றும் பெரிய வித்தியெல்லாம் இல்லை, இதுதான் ஈஸியா முடிச்சுடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஐ ஹோப் இந்த நேற்று சாப்டர் வாஸ் இன்ட்ரெஸ்டிங்.
11th chapter is also equally interesting ஆ இருக்கும். விஸ்வரூப தரிசனமே அவர் காட்ட போறார். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே வந்து ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. அப்புறம் என்னன்னா ஒரு டேப்டர் இப்போ வந்து டைம் ஆயிட்டதுனால இல்ல, ஒரு இதுல லெவல் 2க்கு வந்து நான் ஆரம்பிச்சேன். ஒரு சாப்டர் முடிஞ்சதுனாக்கா ஒரு பாட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம், பஜன் பாட்டு சொல்லி கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து டைம் இல்லை, அப்ப நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே பஜன் பாட்டோட ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம், 7 மணிக்கு பார்க்கலாம். யாருக்கு வந்து ஜபம் பண்றதுக்கு வந்து இப்போ தெரிஞ்சுடுக்கு இல்லையா, அப்ப கொஞ்சம் ஒரு 10 minutes முன்னாடி வந்து நீங்க ஜபம் ஆரம்பிச்சுங்க. இல்லாட்டா என்ன கிளாஸ் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. யூ ஹேவ் டு வெயிட். அந்த ஜபம் முடிஞ்சப்பறம் நம்ம வந்து லெசன் ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் உங்களால சீக்கிரம் வர முடிஞ்சதுனாக்கா சீக்கிரம் வந்துட்டு யூ கேன் ஸ்டார்ட் ஜப்பா. ஓகே, இன்னும் ஃப்ரீயா தான் இருக்கும், இந்த ஐடி ஃப்ரீயா இருக்கும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி, அந்த ஜபமாலை சொல்லுங்க. அந்த ஜபமாலை ஒரு டைம் மேல வச்சு அது எப்படி கீழே கீழே போனோமா மேல வரணுமா? அது கீழே நம்ம பக்கத்துல எடுத்துக்கணும். ஒரு நிமிஷம் திரும்பி அது ஒரு டைம் அப்படியே இது பாருங்க. அதான் இதுல இருந்து ஆரம்பிக்கிறோம். பஞ்சதத்துவ மந்திரம் இதுல சொல்லிட்டோம்னா இந்த மணி இருக்கு இல்லையா, கிருஷ்ணமணி சொல்லுவா. இதை வச்சு ஆரம்பிச்சுட்டோம்னா அப்புறம் வந்து இந்த அதுக்கு அடுத்தது இருக்கே நம்ம காட்டுறது இல்லையா, சரியா? இதை பிடிச்சா ஹரே கிருஷ்ணா அப்படி சொல்லி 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 நம்ம பக்கத்துல எடுத்துக்கணும். இப்படி நம்ம பக்கத்துல வரும்போது பாருங்க, கிருஷ்ணமணி கீழே வந்துட்டே இருக்கும், நம்ம பக்கத்துல எடுத்துக்கிறது. அப்ப இது இப்படி வந்து நீங்க பண்ணும்போது தெரியும், இப்படி வந்துடும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. கரெக்டா 108 வந்து கொடுத்துன்னு புரிஞ்சுப்போம் நம்ம. ஏன்னா இந்த இது நேரடும் நமக்கு, ஏன்னா இது இன்னும் ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா வருதுன்னு கண்ணை திறந்தும் பார்க்கலாம். இல்லாட இந்த கை வந்து ஃபீல் பண்ணிட்டே இருப்பேன், இது முடிச்சுட்டோம் 108 தெரிஞ்சிடும், நம்ம கவுண்டே பண்ண வேண்டாம், அப்படியே திருப்பிடணும். இங்க 108 இருக்கும், அது வந்து 1, that will become the first one. ஹரே கிருஷ்ணா. பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு திரும்பி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா. ஒண்ணு இதை வந்து தாண்டி போக வேண்டாம், இது 108 ஆயிடுத்து, அப்புறம் இது வந்து 1ன்னு சொல்லிட்டு பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லிட்டு இது 1, அது பண்ண வேண்டாம், திருப்பிடணும். அவ்வளவுதான். இப்படி சிவன் கோயில் நினைவச்சுங்க. சிவன் கோயில் எப்படி ஃபுல்லா பண்ண மாட்டாங்க, பாதிதான் பண்ணுவாங்க. தெரியும் இல்லையா, நீங்க யாராவது சிவன் கோயில் போயிருக்கலாம் தெரியும். அந்த பிரதோஷம் அப்ப பண்ணுவாங்க மாதாஜி. மாதாஜி. பிரதோஷம் இல்ல, எப்ப போனாலும் சிவனோட அப்படிதான் பண்ணுவாங்க. ஃபுல்லாலாம் பிரதோஷனம் கிடையாது, அந்த தண்ணி விழும் இல்லையா, அது வரைக்கும் போயிட்டு அந்த கயிறை கட்டி. பிரதோஷம் அப்பதான் மாதாஜி அந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்க ஊர்ல எல்லாம் அப்படி இல்ல மாதாஜி, எப்ப போனாலும் ஃபுல்லா பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. பிரதோஷம் நீங்க போறீங்களா இருக்கும், பிரதோஷத்துக்கு நீங்க போறீங்க நல்லதுதான், ஆனா வந்து பிரதோஷத்துக்கு தான் கிடையாது தேசம். நாளையில இருந்து ஜப்பா, இன்னைக்குதான் 18 days முடிஞ்சது மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி, என்னோட நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கிறதுனால டிலே பண்ணி அதனாலதான் நான் கூப்பிடல மாதாஜி. பாகவதம் இன்னைக்குதான் முடிஞ்சது, இன்னைக்குதான் அதான் ப்ராப்ளம் சொன்னனாலதான் நான் கூப்பிடல. இல்ல அது குழந்தைகளோட கிளாஸஸே நடக்காம இப்பதான் இன்னைக்குதான் முடிஞ்சது. எத்தனை நாள் டிலே. ஓகே, ஹரே கிருஷ்ணா. அப்பதான் அவன் போன் பண்ணி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு பார்க்கலாம் 7 மணி. யாருக்கோ 7 மணிக்கு